Hare Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama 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 Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare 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 Krishna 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 Hare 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 Rama Rama Hare Hare. நான் இன்னைக்கு பிரணத்தி எடுக்க போறேன். ஏன்னா என்னுடைய ஸ்லோகாஸ் கூட எங்கிட்ட வேற ஒரு ஸ்லைட் இருக்கு. அது மீனிங்கும் இருக்கு அதுல. ஓகே, இங்கிலீஷ் மீனிங். அப்ப நான் இப்பதான் பார்த்தேன். சரி, இன்னைக்கு லாஸ்ட் டே இருக்கேன், அது எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம். ஓகே, சோ L3யோடு இது கடைசி நாள். நீங்க இந்த கிளாஸ் முடிஞ்சாச்சுன்னா நீங்க L3 பாஸ் ஆயிடுச்சுன்னு அர்த்தம். ஏன்னா எக்ஸாம் நடக்கல, பட் எக்ஸாம் எல்லாரும் பாஸ் பண்றதுதான். அதான் இந்த ஆன்மீகத்துல எப்படின்னா எக்ஸாம் இருக்கே தவிர அந்த எக்ஸாம் பாஸா ஃபெயிலா எவ்வளவு மார்க் இந்த பௌதிகோட இதுல இருந்து நமக்கு அதே மூளையில அதுதான் போறது. பட் அதெல்லாம் கிடையாது. இங்க யாருமே ஃபெயில் ஆக மாட்டா. ஹவு மச் நம்ம எவ்வளவு புரிஞ்சுட்டு இருக்கோம்னு சொல்லிட்டு அந்த ஒரு அளவுகோல் தான் இருக்குமே தவிர நமக்கே தெரியும். அதனால இப்ப அந்த 18 days கோர்ஸ்ல யூ கேன் ரீ அட்டெம்ப்ட் இன்னும் 3 டைமா 5 டைமா பண்ணலாம் அப்படிங்கிறாங்களே. இதை புரியணும். நம்ம நிறைய எவ்வளவு நம்ம அட்டெம்ட் பண்றோமோ அவ்வளவு புரியும். இட் இஸ் இன்க்ளூடிங் டு மீ ஆல்சோ த சேம். அதனாலதான் நிறைய யூடியூப் லிங்க் எல்லாம் பார்க்கணும், நிறைய கேட்கணும். கேட்க இன்னும் ஒரு அனுபவம் வரும் நமக்கு. அந்த ஒரு புரிதல் வரும். எல்லாமே ரீட்டைன் பண்ண முடியுமா? அதுவும் கஷ்டம். கொஞ்சம் கொஞ்சமா ரீட்டைன் பண்ண பார்க்கணும். அப்ப இன்னைக்கு லாஸ்ட் என்ன மாதாஜி என்கிட்ட ஏதோ பேசுனீங்களா? மியூட் பண்ணிடுமா, நோட் பேசுங்க. அப்ப இன்னைக்கு லாஸ்ட் டே இருக்கனால நான் இது படிச்சுட்டு அது படிக்கணும்னு நினைச்சேன். சரி, இதையும் படிச்சுட்டு அந்த என்னோடய நான் படிச்சு உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்றேன். அந்த ஸ்லைடு ரெடியா தான் வச்சிருக்கேன். ஓகே, ஹரே கிருஷ்ணா. எல்லாரையும் L3 வகுப்புக்கு வரவேற்கிறேன். இன்னைக்கு கடைசி நாள். அது 10 டைம் சொல்ல எனக்கு ரொம்ப சந்தோஷம். ஏன்னா நீங்கள்லாம் ப்ரமோட்டட் ஆகி இனிமே L3 இல்லவே இல்லையே. இது பக்தி சாஸ்திரி பண்ணா போருமே உங்களுக்கு. அந்த ஒரு சந்தோஷத்துல நான் இருக்கேன். பிகாஸ் இட்ஸ் இது இல்லையா அச்சீவ்மெண்ட். எப்படி L2ல இருந்து L3 வரும்போது ஒரு சந்தோஷம் இருந்தது இல்லையா, அந்த மாதிரி. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனசலாக்கயா சக்ஷுரோன்மீலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकं. वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगणरघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्ण पादान् सहगण ललिता श्री विशाखान्वितांश. हे कृष्ण करुणा सिंधु दीनबंधु जगत्पते गोपेश गोपिका कांत राधा कांत नमोस्तुते. तप्त कांचन गौरांगी राधे वृंदावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः. नमो ब्रह्मण्य देवाय गोब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः. नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः. गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः. मूकं करोति वाचालं पंगुं लंघयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्द माधवं श्रीचैतन्य ईश्वरं. नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजङ्घ्रये. कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः. नमो विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन्गिति नामिने. नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे. Sorry.
नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। शृण्वतां स्वकतः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हृद्यन्तस्थो अभद्राणि विदुनोति सुहृत्सतां नष्टप्रायेषु अभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। पञ्चतत्त्वात्मकं कृष्णं भक्तरूपस्वरूपकं भक्तावतारं भक्ताख्यं नमामि भक्तशक्तिकं। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. சாரி மாதாஜி, இதை அனுப்புங்க மாதாஜி, அப்படியே குரூப்ல இது எல்லாருக்கும். இது பிரணத்தி தானே மாதாஜி? இதுக்கு தெரியுமே உங்களுக்கு, நீங்க தான் அதை பார்த்து தானே படிக்கிறீங்க. ஏற்கனவே புக்ல பார்த்து திரும்பி அனுப்பணுமா? நோட்ல எழுதி வச்சிருந்தேன் மாதாஜி. அது இல்லையா? அதான் பார்த்து. அது நேத்து எங்க பேரன் கொஞ்சம் கீழ்ச்சிட்டா மாதாஜி. அனுப்புறேன் திரும்பி அனுப்புறேன், பிரணத்தி அனுப்புறேன். என்னோடையும் வேணா அனுப்புறேன். என்னோடய ரெடியா வச்சேன் வேர்டு ஃபார்ம்ல. ஓகே. கிருஷ்ணா குருவாயூரப்பா. ஓகே, இது அதான் கீழே வரைக்கும் பார்த்துருந்தேன். எல்லாம் இருக்கே, எல்லாம் இங்கிலீஷ்ல தான் இருக்கு, பட் பரவாயில்ல. I'll just பக்தி ரசாமிருத சிந்து. இது யார் எழுதியிருக்கார்? ஆக்சுவலி ஒரிஜினலா எழுதினது ஸ்ரீல ரூப கோஸ்வாமி. ஆனா இப்ப நம்ம படிக்கிறது ரூப கோஸ்வாமி அவர் என்ன எழுதியிருக்காருன்னா, அவர் ஸ்லோகம் முறையில தான் எழுதியிருக்காரு. அவரெல்லாம் படிக்கிறது இல்லை. இப்ப எப்படி சைத்தன்ய சரிதாமிரத்தை நம்ம எப்படி படிக்கிறோம்? ஸ்லோகம் அப்புறம் பொருளுரை இவர் எழுதியிருக்கார், பிரபுபாத் எழுதியிருக்கார் மீனிங் எல்லாம். இப்ப நம்ம இது இட்ஸ் வெரி வால்யூமினஸ். அப்போ பிரபுபாத் என்ன பண்ணிருக்காரு, நமக்கு வேண்டி அதை ஷார்டன் பண்ணி சாப்டர் வைஸ் பண்ணி அது நெக்ட்ராப்டி அதான் அந்த பக்தி ரசாமிரத சிந்து சொல்லிட்டு சாப்டர் வைஸா கொடுத்துருக்காரு. அதனாலதான் உங்களுக்கு அந்த ஸ்லோகம் அதுல தெரியாது. ஓகே, இவர் ரூப கோஸ்வாமி எழுதினது எப்படி எல்லாம் ஸ்லோகா வரும். அதுல இருந்து செலக்டட் ஸ்லோகாஸ் நமக்கு ஐ திங்க் உங்களுக்கு பக்தி சாஸ்திரியில வரும்னு நினைக்கிறேன். L3 பக்தி சாஸ்திரி, எனக்கு அது நினைவில்லை. நான் ரொம்ப வருஷமா படிக்கிறோம் இல்லையா. இப்ப பக்தி சாஸ்திரி எங்களுக்கு எவ்வளவு 2 வருஷம் இன்னும் எடுத்தது. அப்போ வருஷ கணக்கு போயிட்டே இருக்கும். அது ஒரு கிளாஸ் இன் வீக். அப்போ நமக்கு எப்போ ஆரம்பிச்சோம்? அண்ட் L3லயும் அதே சப்ஜெக்ட், பக்தி சாஸ்திரியிலும் அதே சப்ஜெக்ட். உங்களுக்கு கொஸ்டின்ஸ் தான் வேறுபடும். இது பிராக்டிக்கல் அப்ளிகேஷன். நீங்க உங்க லைஃப்ல இதை எப்படி அப்ளை பண்ணுவீங்க? இது பிரபுபாத் இப்படி சொல்லியிருக்காரு, அந்த மாதிரிலாம் கொஸ்டின் வரும். ஹையர் கிளாஸ் போக போக கொஞ்சம் கொஸ்டின்ஸ் கொஞ்சம் டிஃப்ரெண்டா இருக்கும். நம்மளோட மைண்ட் அப்ளை பண்ணி அதை படிச்சு அது புரிஞ்சுட்டு எழுதும். அதுதான் அது அப்பதான் எவ்வளவு நமக்கு ஆன்மீகத்துல முன்னேறி இருக்கோம்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒன்றும் பெரிய கஷ்டம்லாம் கிடையாது. அதான் இப்போ பாக்குறதுக்கு அதெல்லாம் இப்ப நம்ம சின்ன ஸ்கூல் படிக்கிற குழந்தைகளுக்கு சைன் தீட்டா காஸ் தீட்டா இதெல்லாம் சொன்னோம்னா சைன் இதெல்லாம் இருக்கே என்னெல்லாம் படிக்கிறாங்களே, அந்த மேத்ஸ் இஸ் வெரி டிஃப்ரெண்ட் மேத்ஸ். அதனால புரியாது. வேற பிரைமரி கிளாஸ்ல இருக்கிறவங்களுக்கு 1+ மல்டிபிளிகேஷன் டேபிள் கூட வருமா தெரியாது. இப்பெல்லாம் காலத்துல வரதா இருக்கும். பட் ஹையர் கிளாஸ் போகும்போது மல்டிபிளிகேஷன் ஃபர்ஸ்ட் ஒன்லி அடிஷன் டேபிள் அந்த மாதிரி தான் இல்லையா. ஸோ நமக்கு ஹையர் போக போக இன்னும் கொஞ்சம் டிஃப்ரெண்டா போகும். அப்ப நமக்கு அதுக்கு we have to be prepared for it. ஓகே, இது இப்ப என்ன சொன்னேன், இது ஸ்லோகா ஃபார்ம்ல அப்புறம் எழுதினது. அதுலயும் செலக்டட் ஸ்லோகாஸ் தான் நம்ம எடுத்து இது பைஹார்ட் பண்ணணும். ஆல்ரெடி நீங்க பைஹார்ட்டும் பண்ணிட்டீங்க. அப்ப எனி டைம் பக்தி சாஸ்திரியிலே வந்ததுன்னா ஒன்லி இப்ப பத்மா மாதா சொன்ன போல இது பகவத்கீதாவோட ஸ்லோகாஸ் என்னன்னா அதுவும் உங்களுக்கு வந்துடும், நோ ப்ராப்ளம். இதெல்லாம் இருக்கும், இதெல்லாம் இதெல்லாம் பக்தி சாஸ்திரியில வரும். ஸோ யூ ஹவ் டு எக்ஸ்பிளைன். அதுதான் அந்த எக்ஸ்பிளைன்னா தமிழ்ல தான் எக்ஸ்பிளைன் பண்ணணும். எப்படி புரிஞ்சுனோமோ அதை எக்ஸ்பிளைன் பண்ணணும் தான். ஓகே, இது 1.1.11 சைத்தன்ய சரிதாமிரதத்திலையும் இது மாதிரி சைத்தன்ய சரிதாமிரதம் பார்த்தோம்னா நிறைய ஸ்லோகாஸ் ஆர் ரிப்பீட்டட். பாகவதத்துல உள்ளதும் ரிப்பீட் ஆயிருக்கும். பகவத்கீதை கோரிலேட்டடா அந்த மாதிரி ஒரு சிச்சுவேஷன்ல அவங்க கொடுத்துருப்பாங்க. ஸோ இது அந்யாபிலாஷிதா சூன்யம் ஞான கர்மாத்யனாவிரதம் ஆனுகூல்யேன கிருஷ்ணா அனுஷீலனம் பக்தி உத்தமா. இதோட என்ன மீனிங்னா, வென் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோஷனல் சர்வீஸ் டெவலப்ஸ், மனசுல நம்ம உத்தம அதிகாரி, உத்தம நம்ம என்னது பக்தர், நல்ல பக்தன், தூய பக்தன் அந்த மாதிரி ஆகிறோம் அப்படின்னாக்கா, ஒன் மஸ்ட் பி டிவைட் ஆஃப் ஆல் மெட்டீரியல் டிசைர். அந்த மாதிரி ஆனோன்னு மனசுல நம்ம ஆகிவிட்டோம் அந்த மாதிரி ஒரு எண்ணம் அதோட என்ன ஹவு டு நோ
நீ இந்த மாதிரி வந்து தூய பக்தன் ஆயிட்டே எப்படி தெரியும்? மெட்டீரியல் டிசைர் உனக்கு ஒன்றும் இருக்கக்கூடாது. நல்ல கட்டில் வேணும், நல்ல மெத்தை வேணும். அந்த இடத்துல தூங்கினாதான் எனக்கு தூக்கம் வரும். எனக்கு அந்த ப்ராப்ளம் தான். எனக்குள்ள ப்ராப்ளத்தை தான் நான் வந்து சொல்ல முடியும் இல்லையா? எனக்கு அதெல்லாம் உண்டு. எங்கேயா போனேன்னா போச்சு, தென் எல்லாமே ப்ராப்ளம். தூக்கத்துல இருந்து, சாப்பாட்டுல இருந்து, வெளி எல்லாம் ப்ராப்ளம் ஆயிடும். ஒரு 3-4 டேஸ்க்கு ஐ வில் பி ஸ்ட்ரகிளிங். அதே திரும்பி வந்தாலும் ஐ வில் டு கெட் டு த ருட்டீன் எனக்கு ரொம்ப டைம் எடுக்கும். நினைச்சா தூக்கம் வராது. எப்போ டைம்ல எல்லாம் தூக்கம் வரும். என்னப்பா கோர்வையா வருது இல்லையே அப்படின்னு ஒரு மாதிரி ஒரு லெஃப்ட் அலோன் ஒரு ஃபீல் வரும். அது வந்து ஜெட் லேக்லாம் சொல்லுவாங்க. இங்க லோக்கலா ஒரு எங்கேயா போயிட்டு வந்தாலே ஜெட் லேக் தான் எனக்கு இருக்கும். சோ அது மாதிரி எனக்கு வந்து அந்த மாதிரி டைப். அப்போ நான் அதை சொல்றேன். அப்ப நமக்கு வந்து நல்ல சௌரியம் தான் வேணும், நல்ல மெத்தை தான் வேணும். அதுலதான் படுத்துவேன், தரையில எல்லாம் படுத்துக்க முடியாது. அந்த மாதிரிலாம் இல்லாம ஒன் மஸ்ட் பி டிவாய்ட் ஆஃப் மெட்டீரியல் டிசைர். ஒன்னும் ஆசைப்படக்கூடாது, மெட்டீரியலா நம்ம எதுக்கும் ஆசைப்படக்கூடாது. அப்புறம் அந்த மாதிரி இருக்கணும். அப்புறம் என்னது, நாலேஜ் ஒப்டெயின் பை மோனிஸ்டிக் பிலாசபி. அந்த மாதிரி மோனிஸ்டிக் இந்த மாதிரி நிறைய இருக்கும். இப்ப நம்ம வந்து துவைதா பிலாசபி படிக்கணும் இல்லையா? அத்வைதா பிலாசபி. அப்புறம் ஞானம், ஞான யோகா, ஞானத்தை வெறும் ஞானத்தையே படிச்சுட்டு இருப்பாங்க. ஸ்கிரிப்சரல் ஸ்டடீஸ், ஞானத்தால மனக்கற்பனை எல்லாம் உண்டாக்கி அந்த மாதிரி எல்லாம் அவங்க வந்து டிபேட் பண்ணுவாங்க. டிபேட் பண்ணி they will try to win. அப்புறம் யோகா பயிற்சியில அந்த மாதிரி நிறைய இருக்கும். இதுல மோனிஸ்டிக் போட்டிருக்காங்க அந்த மாதிரி. சோ மோனிஸ்டிக் இஸ் அது ஒரு டைப் ஆஃப், அதுக்கு என்ன சொல்லுவா, தெர் இஸ் நோ ஆத்மா. அவங்களுக்கு வந்து ஆத்மாவோட இதெல்லாம் கிடையாது. ஒன்லி இருக்கும், வாழணும், ஆயாச்சு. இதுக்கப்புறம் யாரு பார்த்தா? இப்ப நம்மளே அந்த மாதிரி பேசலாம் இல்லையா? இறந்தப்புறம் யாரு பார்த்தா நம்ம இருக்கோமா, எங்க போறோம், யாரு கண்டான்னு? ஆனா ஸ்கிரிப்டர் சொல்லியிருக்கேன். அப்ப நமக்கு விசுவாசம் வரதான் வேணும். ஆனா அந்த மோனிஸ்டிக் பிலாசபி பண்றவங்களுக்கு எல்லாம் ஜஸ்ட் ஒன் லைஃப், அவ்வளவுதான். அண்ட் ஃபியூட்டிவ் ஆக்ஷன். அண்ட் யாரு வந்து இதை எதிர்பார்க்கறாங்க, நம்ம என்ன வேலை பண்ணாலும் அதுக்கு என்ன எதிர்பார்ப்பு? நான் இவ்வளவு நல்லது பண்றேனே, நான் இவ்வளவு ஜபம் பண்றேன், எனக்கு என்ன கிடைக்கும்? நான் இவ்வளவு அதிகாலை எழுந்துக்கிறேனே, எனக்கு என்ன கிடைக்கும்? இந்த மாதிரி இருக்கிறவங்க அதெல்லாம் இல்லாம இருக்கணும். டிசைர் ஃபார் மெட்டீரியல் டிசைர் இருக்கக்கூடாது. நாலேஜ் ஆப்டன் பை மோனிஸ்டிக் பிலாசபி இருக்கக்கூடாது. அண்ட் ஃபியூட்டிவ் ஆக்ஷன் வச்சுக்கூடாது. நம்ம வேலை பண்றோம், அதுக்கு நம்ம பிரதிபலனா நமக்கு என்ன கிடைக்கும் சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்க கூடாது. இந்த மாதிரி இருந்தாதான் ஃபர்ஸ்ட் கிளாஸ் டிவோட்டி அந்த இதுக்கே நம்ம உயர முடியும். The devotee must constantly serve Krishna favorably. கிருஷ்ணாக்கு எப்படி அனுகூலனம் என்னது? பகவானுக்கு திருப்திப்படுத்துறதுக்கு எப்படி, அவரை திருப்தி எப்படி படுத்துவேன்? நம்ம இப்போ என்ன பண்ணிருக்கோம், எனக்கு என்ன முடியறதோ அதை நான் வந்து பகவானுக்கு சமர்ப்பிப்பேன். ஏன்னா நம்ம இன்னும் பியூர் டிவோட்டி ஆகலை. நம்ம இன்னும் இந்த நியோஃபைட்ல தான் இருக்கும். ஆனா எப்பவுமே நியோஃபைட் தான், நியோஃபைட் அந்த மாதிரி இருக்க முடியாது. நம்ம வந்து இன்னும் தூய பக்தி. ஏன்னா அது மாதிரி ஆயிதான் நம்ம மேல போக முடியும். இல்லாட்ட இங்கேயே வாழ்ந்துட்டு இருப்போம். இந்த வீட்டுல பிறந்தோமா, சரி இனிமேலா பிறக்க மாட்டோம், ஏதோ ஆன்மீகத்துல இருக்கோமே, ஏதோ கொஞ்சம் நல்லது பண்ணனால திரும்பி பிறப்போம். ஆனா ஒரு மனித பிறவியா பிறந்தாலும் வேற ஒரு வீட்டுல பிறப்போம். திரும்பி இதே ஸ்கூலு, காலேஜ் அதெல்லாம் படிச்சு திரும்பி ஆன்மீகத்தை திரும்பி கொஞ்சம் கஷ்டம். அதை விட நம்ம வந்து திரும்பி பகவான் இடத்தில் போறதுக்கு தான் பார்க்கணும். அப்ப என்னது, கிருஷ்ணாக்கு ஃபேவரபிளா, கிருஷ்ணாக்கு என்ன பிடிக்கும், கிருஷ்ணாக்கு எப்படி வந்து டைம் அந்த கிருஷ்ணாக்கு பசிக்குமே, அந்த மாதிரி எண்ணத்தை நம்ம வந்து அவருக்கு சேவை புரியணும். ஆஸ் கிருஷ்ணா டிசையர்ஸ், பகவானுக்கு என்ன பிடிக்குமோ, அவர் என்ன டிசைர் பண்றாங்களோ அது போல நம்ம அவருக்கு செய்யணும். அப்புறம் என்ன படிச்சோம்? சர்வோபாதி வினிர்முக்தம் தத்பரத்வேன நிர்மலம் ரிஷிகேஷ சேவனம் பக்தி உச்யதே. பக்தி or devotional service means engaging all our senses in the service of the Lord. நம்மளோட என்னெல்லாம் சென்ஸ், ஐம்புலன்கள் எல்லாம் சொல்றோம், கண்ணு, காது, மூக்கு, கை, காலு எல்லாமே நுகர்றதுல இந்த காதால கேட்கறதுல இருந்து எல்லாமே பகவானோட தொண்டுக்கு தான் யூஸ் பண்ணமே தான். அதுதான் பிரதானம், அதுதான் சிரேஷ்டம். அது பண்ணிட்டு அப்புறம் உள்ள பாக்கி உள்ள நேரமே இருக்காது. 24 மணிக்கு அதை கேட்கும்போது பாக்கி என்ன இருக்கும், அடுத்த நாள் வந்துருமே. சோ அந்த மாதிரி இருக்கணும். பக்தி என்ன, அதுதான் பக்தி. பக்தியோ டிவோஷனல் சர்வீஸ்னாக்கா என்னது, மீன்ஸ் எங்கேஜிங் ஆல் அவர் சென்சஸ் இன் த சர்வீஸ் ஆஃப் த லார்ட், தட் இஸ் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட். யார் அவர்? மாஸ்டர் ஆஃப் ஆல் சென்சஸ். ரிஷிகேஷ, மாஸ்டர் ஆஃப் ஆல் சென்சஸ். அப்புறம் என்ன இருக்கு? When the spirit soul renders service unto the supreme, there are two side effects. இப்ப நம்ம ஸ்பிரிட் சோல் நம்ம வந்து அந்த மாதிரி பகவானுக்கு வந்து வழிபாடு அவருக்கு வந்து சர்வீஸ் பண்ணினோம்னா, one is freed from all material. Okay, there are two side effects. ரெண்டு சைடு எஃபெக்ட். அதோட வந்து என்னது, அதோட அந்த மாதிரி பண்ணினதுக்கு ஏதோ ஒண்ணு வந்து நமக்கு கிடைக்கும், ரெண்டு கிடைக்கும். சைடு எஃபெக்ட் என்னது? சைடு எஃபெக்ட் ஒன் இஸ் ஃப்ரீட் ஃப்ரம் ஆல் மெட்டீரியல் டெசிக்னேஷன். நம்ம வந்து என்னெல்லாம் மெட்டீரியலி நம்ம என்னெல்லாம் அடைந்து விட்டோமோ அதுல இருந்து உள்ள அந்த ஒரு ஆசையெல்லாம் போயிடும். எல்லாம் ஆன்மீகத்துல போக போக இது போகும். நான் வந்து அந்த இதுதான் நான் சொல்லுவேன், பேலன்ஸ் தான். தட் ஒன்லி ஐ அண்டர்ஸ்டாண்ட். அந்த மாதிரி அது ஆட்டோமேட்டிக்கா விட்டு போயிடும். மெட்டீரியல் டெசிக்னேஷன், மெட்டீரியல் ஒரு எதிர்பார்ப்பு, மெட்டீரியல் அதை வாங்கணும், இதை வாங்கணும், அங்க போனோம், எல்லாமே மெதுவா குறைந்துடும். அண்ட் ஒன் சென்சஸ் ஆர் பியூரிஃபைட். அது மாத்திரம் இல்லை, நம்மளோட சென்சஸ் எல்லாமே
பவித்திரமாயிடும். நம்ம மனசுக்குள்ள எப்பவுமே கிருஷ்ணனோட இதுதான் ஒலிச்சுட்டே இருக்கும். யாரு கிருஷ்ணநாமம் எடுத்துட்டே இருக்கணும், அவங்க என்னைக்காவது போயிட்டு தப்பு தண்டை பண்ணுவாங்களா? அது நம்ம இப்போ நேத்த கிளாஸ்ல பார்த்தோம், பகவத்கீதையிலும் சொல்லியிருக்கு. அந்த மாதிரி ரொம்ப பக்தி பண்றவனு சிலப்போ அந்த வாசனானது பூர்வ ஜென்மத்தை ஏதோ ஒரு ஒண்ணு இருந்திருக்கும். அந்த காரணம் அவன் வந்து திருடுறான், இல்ல போய் சொல்றான், ஏதோ கொலையா என்னோ அவன் பண்றான். அதுவும் ஆனா விட்டு போகும். இந்த பக்தி மார்க்கத்துல இருந்தா அது விட்டு போகும். அவனை வந்து நிராகரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு பகவத்கீதையில போட்டிருக்கு. நேத்தையும் படிச்சோம். பட் இருந்தாலும் he will get relieved of that. He will get freed. One is freed from all material destinations and one senses are purified. அப்ப நம்ம சென்சஸ் எல்லாமே பியூரிஃபை ஆகும். கண்ணால பகவான் மூர்த்தி பாக்குறோம். அப்ப என்னது நம்ம கண்கள் பியூரிஃபை ஆகுது. காதால அது பஜன்ஸ் எல்லாம் கேட்கிறோம், பகவானுடைய இதெல்லாம் கேட்கிறோம். சோ காது, கண்ணு, மூக்கு, கையால இப்படி கை கொட்டி நம்ம பகவானுடைய நாமத்தை சொல்றோம். சோ எல்லாமே கால் என்னது பிரதட்சணம் வருது. சோ இது எல்லாமே நம்ம அங்காவயங்கள் எல்லாமே பியூரிஃபை ஆகுது. சிம்பிளி பை பீயிங் எம்ப்ளாய்ட் இன் த சர்வீஸ் ஆஃப் த லார்ட். ஜஸ்ட் பகவானுக்கு சேவை புரிஞ்சுட்டே நம்மளோட உடல்ல உள்ள எல்லாமே பவித்திரமா ஆயிடும். இப்ப நமக்கு பேட் தாட்ஸும் வராது. ஆக்சுவலி நம்மளோட பவித்திரமா இருந்ததுன்னா உள்ள இருக்கிற தாட் எப்படி இருக்கும், அதுவும் நல்ல பவித்திரமா இருக்கும். இதுதான் இந்த இதுல சர்வோபாதி விநிர்முக்தத்தோட மீனிங். क्लेशाग्नि शुभदा मोक्ष लभुता कृत्स दुर्लभा सांद्रानंद विशेषात्मा श्री कृष्णाकर्षिणी च सा. The unique characteristics of bhakti are, பக்தியில என்ன ரொம்ப இம்பார்ட்டண்டா சொல்லும்படியான ஒரு இது இருக்கு என்னதுனாக்க, இட்ஸ் எபிலிட்டி டு டிஸ்ட்ராய் சஃபரிங். நமக்கு ஏதாவது துன்பம் இருக்குன்னா அந்த துன்பம் எல்லாம் மெதுவா போகும், அறவே அப்புறம் ஒரு நாளைக்கு ஒரு காலகட்டத்துல அறவே போயிடும். நம்ம கிட்ட துன்பமே இருக்காது. இல்லையே துன்பப்படுறாங்கன்னா அவங்களுக்கு துன்பமா தோணாது, நம்ம பாக்குறதுக்கு துன்பம் இருக்கும். ஒரு வாடகை வீட்டுல இருப்போம், ஒழுகின்னு இருக்கும், இல்ல பணம் இருக்காது, ஏதோ சம்திங் இருக்கும், அம்மா இறந்திருப்பாங்க, அப்பா இறந்திருப்பாங்க, ஏதோ இருக்கும். ஆனா அவனை பார்த்துன்னா அவன் வந்து சந்தோஷமா இருக்கும். 18 days கோர்ஸ் நீங்க வந்து பாத்தீங்கன்னா தெரியும். அதுல ஒரு ஸ்லைடு இருக்கு, நான் கிட்ஸுக்கு எடுத்ததுனால ஐ டெல் யூ வெரி ஃப்ராங்க்லி, நான் வந்து கிட்ஸுக்கு சொல்லி கொடுத்தே எனக்கு பகவத்கீதா வந்துடுச்சு. அதுல வந்து அழகா பிக்சர் வைஸ் போட்டிருக்காங்க. எர்த்குவேக் வருது, பக்தன் இல்லாதவனோட வீடு, பக்தனோட வீடு ரெண்டும் ஒரு மாதிரி சேமா இருக்கு. நிலநடுக்கம் அப்படி காட்டியிருக்காங்க. அத வந்து பக்தன் அல்லாதவன் இந்த சைடு இருக்கும், அவன் வந்து இப்படி அழறா போல காட்டியிருக்காங்க. பக்தன் என்ன நினைக்கிறான், இதெல்லாம் பகவானுடைய செயல். he is always happy. அவனோட வீடு இடியும், அவனுக்கும் ஒரு உடம்பு முடியாம வரும், அவனுக்கும் ஏதோ லாஸ் வரும், எல்லாம் இருக்கும். இருந்தாலும் அவன் மனதளவுல எப்படி, he is not disturbed at all. He doesn't take it as a வருத்தமா அவன் எடுத்துக்கவே மாட்டான். சோ அவனுக்கு என்னது, டிஸ்ட்ராய் ஆல் சஃபரிங். வரும் மேலோட்டமா பார்த்தா எல்லாம் சஃபரிங் இருக்கிறவள் பாக்குறவன் நமக்கு தான் தோணும், ஐயோ பாவம் இல்ல அப்படின்னு. ஆனா அவனை பார்த்தா சோ வாட் இருக்கும், நடக்கட்டும், பகவானோட இச்சை அதுதானே அப்படின்னு சொல்லிட்டு விட்டுடுவோம். ஸோ இட்ஸ் எபிலிட்டி. அப்ப பகவான் பக்தி பண்றதுல என்ன என்னது ஒரு அறிகுறி அப்படின்னாக்கா, அது வந்து எல்லாம் நம்மளுடைய சஃபரிங் எல்லாம் டிஸ்ட்ராய் பண்ணிடும். இட்ஸ் பெஸ்டோவல் ஆஃப் வருது, இட் இஸ் பெஸ்டோவல் ஆஃப் ஆஸ்பிஷியஸ்னஸ். நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு வந்து பெறுவோம் நம்ம. அப்புறம் இட்ஸ் டிஸ்ரிகார்ட் ஃபார் லிபரேஷன். நமக்கு வந்து முக்தி கிடைக்கணும்னு சொல்ற எண்ணம் கூட நம்ம கிட்ட போய்விடுமா. இப்ப நம்மளோட ஆசையெல்லாம் என்னது, எப்படியாவது இந்த துக்கத்துல இருந்து எனக்கு நிவர்த்தி கொடுத்து எனக்கு முக்தி கொடுப்பா பகவானே நம்ம சொல்றோமா இருக்கும். இப்போ என்ன நம்ம இன்னும் நியோஃபைட்ல தானே இருக்கோம், ஒரு புது பக்தர்களோட இதுலதான் இருக்கும், தளத்துலதான் இருக்கும். அந்த ஒரு ஆசையை விட்டு போயிடும். நான் சரி எனக்கு முக்தி கிடைத்தாலும் உங்க என்னது தாமத்துல வந்து இருந்தாலும் நான் அங்கேயே என்ன பண்ணணும், உங்க நாமம் எடுக்கிறது எனக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கறது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயும் நம்ம அதான் பண்ணுவோம். சோ எனக்கு அப்ப அந்த லிபரேஷன் என்ன, நான் இங்கே இருந்துட்டு போறேன், நான் இதையே பண்ணிட்டு இருக்கேன், உங்களோட நாமம் தானே எடுக்கணும், அதானே இங்க பண்ணிட்டு இருக்கேன், அங்க போயிட்டு பண்றதுன்னா இங்க என்ன. சோ எனக்கு லிபரேஷன் கூட அவன் வந்து விருப்பப்பட மாட்டான். இட்ஸ் ரேரிட்டி ஆஃப் அட்டைன்மெண்ட். அதான் அது கிடைக்கிறது கூட அவன் வந்து இஸ் ஜஸ்ட் நாட் பாதர். ரேரிட்டினா ரொம்ப ரேர். அவன் வந்து அதை கிடைக்கணும்னு சொல்லிட்டு அந்த ஆசையும் இல்லை. இட்ஸ் மேனிஃபெஸ்டேஷன் ஆஃப் கான்சென்ட்ரேட்டட் பிளிஸ். எப்படி இருக்கும் அந்த தளத்துல அவன் எப்படி இருக்கான், டோட்டலி ஹாப்பி. ஹாப்பியை விட கொஞ்சம் என்னது சூப்பர்லேட்டிவ் டிகிரி என்னது, பிளிஸ்ஃபுல் அப்படின்னு சொல்லுவாங்க. பிளிஸ்ஃபுல்னா என்னது, ஆனந்தம். இப்ப நம்ம தமிழ்ல என்ன சொல்றோம், சந்தோஷம், குதூகலம், ஆனந்தம், அப்படி எல்லாம் நிறைய வேர்டு இருக்கே. அதுல ரொம்ப பெஸ்ட் அந்த வேர்டு என்னதுன்னு பாத்தீங்கன்னா அந்த இதுதான் பிளிஸ். ஆனந்தம் அப்படி சொல்லலாம், இல்ல பரமானந்தம் அந்த மாதிரி சொல்லலாம். அந்த மாதிரி பரமானந்தம், ஐ திங்க் பிளிஸ்னா பரமானந்தம். அந்த நிலையில இருப்பான். ஒரு பக்தி பண்ணிட்டுனா அந்த நிலையை அடைஞ்சு விடுறான். அப்புறம் பாக்கி உள்ள என்ன கிடைச்சாலும் அவனுக்கு வந்து பெரிய விஷயமாவே தோணுது. he is not attracted towards those என்னது ஹாப்பினஸ் அந்த மாதிரி. அண்ட் இட்ஸ் எபிலிட்டி டு அட்ராக்ட் கிருஷ்ணா. கடைசியில என்னது, கிருஷ்ணரிய ஆகர்ஷணம். கிருஷ்ணாலேயே அந்த ஆகர்ஷணம் அந்த ஒரு இது வருது பாருங்க வேர்டு. அப்படின்னா என்னது, கிருஷ்ணா கெட்ஸ் அட்ராக்டட் டுவர்ட்ஸ் அவர் பக்தி.
பக்தியாலதான் கிருஷ்ணரை கவர் பண்ண முடியுமே தவிர தங்க கவச்சம் வச்சேன், அத்தை பண்ணேன், இதை பண்ணேன், எல்லாருக்கும் சாப்பாடு போட்டேன், கிருஷ்ணா வில் பி ஹாப்பி வித் மீ போடலாம், அதை பத்தி எல்லாம் இல்லை. பட் ஹி வில் கெட் அட்ராக்டட் ஒன்லி வென் வி கிவ் ஹிம் லவ் அண்ட் அஃபெக்ஷன். சோ அது வந்து we can பக்தியால நம்ம என்ன பண்ணலாம், பகவானையே கூட நம்ம அட்ராக்ட் பண்ண முடியும். அதான் வந்து கிளேஷாக்னி சுபதா மோக்ஷா அந்த இது போட்டிருக்கு. வேர்ட் டு வேர்ட் மீனிங்ல பார்த்தா இன்னும் கிளேஷ அக்னி. அப்ப என்ன கிளேஷனா எல்லா விக்ன விநாசங்கள் என்னெல்லாம் நம்ம கிட்ட அழுக்குகள் இருக்கோ அதெல்லாமே போய்விடும் அப்படின்னு. சுபதா மோக்ஷா, மோட்சத்து கூட விரும்ப மாட்டோம் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்கு. அப்புறம் ஸ்ருதி ஸ்மிருதி புராணாதி பஞ்சராத்திர விதிம்பினா ஐகாந்திகி ஹரேர் பக்தேர் உத்பாதாயைவ கல்பதே. Devotional service of the Lord that ignores the authorized Vedic literatures like the Upanishads, Puranas and Narada Pancharatra is simply an unnecessary disturbance in society. டிவோஷனல் சர்வீஸ் பண்றேன், ஆனா நான் வந்து இந்த ஸ்கிரிப்சர் எல்லாம் ஃபாலோ பண்ண மாட்டேன், இதுல என்ன சொல்லியிருக்கோ அதெல்லாம் நான் பண்ண மாட்டேன், நான் என்னோட துவாந்தோணித்தனமா நான் பண்றேன்னா அது இட்ஸ் ஒன்லி வேஸ்ட் ஆஃப் டைம். அப்ப என்ன, இட்ஸ் அன் அன்னெசரி டிஸ்டர்பன்ஸ். சும்மா நம்ம வந்து காட்டி கூட்டுறோம், அதெல்லாம் அவசியமே இல்லை. இட்ஸ் சொசைட்டி நாட் எக்ஸாக்ட் வேர்ட் டு வேர்ட் மீனிங் பார்க்க வேண்டாம். இட்ஸ் அ வேஸ்ட் ஆஃப் டைம், அன்னெசரி டிஸ்டர்பன்ஸ் இன் சொசைட்டினா நம்ம இருக்கிற இடத்துல நம்ம வந்து ஒரு பிரயோஜனம் இல்லாதக்கு இருக்கும் அப்படின்னா. ஸோ வி ஷுட் நாட் பி இக்னோரிங் த ஆத்தரைஸ் வேதிக் லிட்ரேச்சர். அதெல்லாம் நம்ம வந்து லிட்ரேச்சர்லாம் படிக்கதான் வேணும். லைக் உபனிஷத், புராணாஸ், நாரத பஞ்சராத்திரம் படிச்சு அதன்படிக்கு நம்ம நடக்கும். அதுதான் டிவோஷனல் சர்வீஸ். ஈஹாயஸ்ய ஹரேர் தாஸ்யே கர்மணா மனசா கிரா நிகிலாஸ்வபி அவஸ்தாது ஜீவன் முக்தஸ்ய உச்யதே. He who has a desire to serve the Lord in this world with actions. யாருக்கு பகவான் இடத்தில் சேவை புரியணும் வித் ஆக்ஷன்னா என்னது, கையால, காலால, கண்ணால, வாயால, எல்லாமே எல்லா புலன்களும் அவருக்கு சேவை புரியறதுக்கு தான். அந்த மாதிரி யாரு வந்து நினைக்கிறானோ, யாருக்கு அந்த விருப்பம் இருக்கோ, நாட் ஓன்லி வித் ஆக்ஷன், மைண்ட் அண்ட் வேர்ட்ஸ் தான். எல்லாமே மைண்ட், வேர்ட்ஸ், நம்ம கைகள், இதுதான் ஐம்புலன்கள். அந்த என்னது அப்புறம் என்னது ஞானேந்திரியம், கர்மேந்திரியம், எல்லா இந்திரியங்களை வச்சு நம்ம வந்து பண்ணலாம். அண்ட் மனசு இருக்கே, அது ஒண்ணு இருக்கே, அந்த மனசு அண்ட் வாய் வார்த்தையா கூடி பகவானுக்கு சேவை புரியறதுக்கு தான் நம்ம இதை ஒண்ணு யூஸ் பண்ணோம். அதெல்லாம் என்னது, இஸ் கால்ட் லிபரேட்டட் ஜீவா. அந்த மாதிரி யாரு இருக்கோன்னா அவன் ஆல்ரெடி முக்தி பெற்றவன் தான். அந்த மாதிரி ஒருத்தன் லைஃப்ல இருக்கான், இந்த உலகத்திலே இருக்கான், மூச்சு விட்டு இருக்கான், சாப்பிட்றான், தூங்குறான், ஆனா அவனோட ஃபுல் டைமும் இஸ் தாட், அவன் செய்யற செய்கை எல்லாமே பகவானுக்கு அர்ப்பணம், எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம், அதை நினைத்து தான் பண்றான். அந்த மாதிரி பண்ணும்போது என்னது, அவன் ஆல்ரெடி லிபரேட்டட், ஒன்லி இங்க இருக்கான், அவ்வளவுதான் பேரு. லிபரேட் ஆகி பகவானுடைய அந்த உலகத்துக்கு போல, ஆனா இங்கேயும் அவன் லிபரேட்டட் சோலா தான் இருக்கான். இஸ் வெரி ஹாப்பி இன் அ பிளிஸ்ஃபுல் மூட் இன் ஆல் சர்க்கம்ஸ்டான்சஸ். இடி விழுந்தாலும் என்ன ஒரு அவன் லைஃப்ல வந்து ஒரு இது என்ன லாஸோ இது இந்த மாதிரி வந்தாலும் he is not disturbed. அவன் வந்து ரொம்ப சந்தோஷமா இருக்கான். அதே ஒரு வந்து லிபரேட்டட் ஜீவா, அந்த மாதிரி ஆக முடியும். अथ कृष्णनामादीन भवेत् ग्राह्यम् इन्द्रियैः सेवोन्मुखैः जिह्वादौ स्वयम् एव स्फुरत्यदः. Krishna and his holy names cannot be grasped by the material senses. ஏதோ கிருஷ்ணா சொன்னா நான் கிருஷ்ணா சொன்னேன், அந்த மாதிரி எல்லாம் நம்ம கிராஸ் பண்ண முடியாது. ஏதோ நமக்கு பூர்வீக ஏதோ நமக்கு அந்த சுக்ரித் இருக்கு, நம்ம போன ஜென்மத்துல, அதுக்கு முன்னாடி ஜென்மத்திலயோ எத்தனையோ ஜென்மத்துல இந்த மாதிரி பண்ணிருக்கோம் நம்ம. அதுவும் பகவத்கீதையில வந்திருக்கு, பகூனாம் ஜென்மனாம் அந்தி. நிறைய ஜென்மங்களா நம்ம இது மாதிரி பிரயத்தனம் பண்ணிட்டே இருந்திருக்கோம். அப்போ மேல போக முடியல, ஏன்னா அது அங்க போனோம்னா 100 out of 100 தான். அங்கெல்லாம் கிரேஸ் மார்க் அதெல்லாம் கிடையாது. 99.99 திரும்பி போ பிறவி எடுன்னு. ஆனா எங்க போய் பிறப்போம், நல்ல ஆன்மீக குடும்பத்துல, நல்ல ஞானியோட வீட்டுல பிறப்போம். அந்த மாதிரி நம்ம இதுல பாக்கலாம் இல்லையா, காலையில ஐஸ்வர்யா மாதாஜியோட பிள்ளை, அது துளசி ஆர்த்தி எல்லாம் பாடுறது, நம்ம அப்படி எல்லாம் பாடுறது. எத்தனை சின்ன குழந்தை, நாட் ஈவன் 3 years old. அதுக்கு இப்பவே வாயில தான், அது பிரகலாதன் மாதிரி. இப்ப இந்த காலத்து கலியுக பிரகலாதன் அவன் தான். மாதாஜி ஒரு நாள் பாட்டு பாடிச்சுதான் அந்த குழந்தை. அதுதான் சொல்றேன், அததான் நினைவு வந்தது எனக்கு. சோ இது சொல்லும் போது அதான் நினைவு. அப்ப அந்த மாதிரி நமக்கு வந்து முக்தி, நம்ம என்னது, நம்ம வந்து பகவானுடைய உலகத்துக்கு போக முடியலைனாலே என்னது, இப்ப இது பண்றது எல்லாமே இட் இஸ் ஆடிங். நம்ம இதுக்கு முன்னாடியும் பண்ணிருக்கோம். அதனால தான் ஆன்மீகத்துல வந்து இன்னைக்கும் லெவல் 3ல இன்னைக்கு இருக்கீங்க, பக்தி சாஸ்திரம் இன்னைக்கு போக முடியாது, உங்களால முடியாது. ஏன்னா இட் இஸ் தேங்க்ஸ் டு இதுக்கு முன்னாடி பிறவியில நம்ம அதெல்லாம் பண்ணிருக்கோம். இதெல்லாம் பகவத்கீதால சொல்லப்பட்டிருக்கு. சோ கிருஷ்ணா அண்ட் ஹிஸ் ஹோலி நேம்ஸ் கேன் நாட் பி கிராஸ்ட் பை மெட்டீரியல் சென்ஸ். காது இருக்கே கேட்டேன், காதல கேட்டேன், வாய் இருக்கே அதனால சொன்னேன், அந்த மாதிரி எல்லாம் வராது. But when a person develops a tendency to accept the Lord's holy name and transcendental form, Krishna then spontaneously appears on the tongue and other senses. கிருஷ்ணாவோட கிருபையினாலதான், பகவானோட கிருபை, அந்த குருவோட கிருபையினாலதான் நமக்கு இன்னைக்கு இதெல்லாம் பண்ண முடியறது. அண்ட் நம்ம இதுக்கு முன்னாடி நிறைய, இப்ப அது வந்து நான் பகவத்கீதால இருந்து சொன்னேன். சோ இது நம்மளால பண்ண முடியறது. இன்னைக்கு கிளாஸ் அட்டென்ட் பண்றோம் தேங்க்ஸ் டு பகவான்.
அவர் வழி வச்சிருக்கா. ஏன் சடன்லி இப்ப வீட்டுக்கு விருந்தாளி வந்தா இந்த அட்டன் பண்ணுவோம் முடியாது. இப்ப இந்த இந்த மாதாஜி பாமினி மாதாஜிக்கு இல்ல பேர வர முடியாதான்னு சொன்னா, ஆனாலும் கிருஷ்ணர் வர வச்சு விட்றாரு. நேத்திக்கு வந்ததே எனக்கு அதிசயமா இருந்து இன்னைக்கு வந்து உட்கார்ந்துட்டு இருக்காங்க. வந்துடுவேன் சொல்லவும் செய்யறாங்க. பட் இல்ல நமக்கு ஒரு காய்ச்சலே வந்து கொடுத்து ஏதோ எலக்ட்ரிசிட்டி போயிடுது. என்னவோ இல்லைங்கிறதுக்கு அட்டன் பண்ண முடியாதக்கு இருக்கிறதுக்கு நிறைய ரீசன் நம்ம கொடுக்கலாம். அதெல்லாம் தள்ளி வச்சு பகவான் நம்மளை அட்டன் பண்ண வைக்கிறாங்கனாலே அதுக்கே ஒரு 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 நாம ஒரு என்னது ஒரு மாலை ஜபிக்கலாம். தேங்க்யூ பகவானே, எனக்கு இதெல்லாம் நான் நினைக்கிறேன் இதெல்லாம் அட்டன் பண்ணோம், ஆனா நீ பண்ண வச்சுட்டே. நாட் ஓன்லி கிளாஸ், ஐம் டெல்லிங் எனிதிங் இஸ் யூ விஷ். என்ன நீங்க மனசா நினைக்கிறீங்க, ஆன்மீகம் சொல்றேன். அந்த ஆன்மீகத்துல ஏதோ நினைக்கிறீங்க, கோயில் போனா அது அந்த காஞ்சிபுரத்துக்கு எல்லாம் போயிட்டு வந்தீங்க, என்ன யாரு கிடைக்கும் அந்த மாதிரிலாம், ரொம்ப ரேர் தான். பகவானுடைய இடத்துக்கு போனாலும் சரி, நாமத்தை எடுக்கணும்னாலும் சரி, ஜபம் பண்றதா இருக்கட்டும், எல்லாமே பகவானுடைய அருள் இல்லாம நம்மளால முடியாது. நான் அசைந்தால் அதுதான் நினைச்சுக்கணும். நான் அசைந்தால் அசையும் அகிலம் எல்லாமே. அவர் நோ வச்சுன்னா அதான் வந்து ராக்கே கிருஷ்ணா கிருஷ்ணா மாரேக்கே மாரே கிருஷ்ணா ராக்கேக்கே அப்படின்னு ஹிந்தியில சொல்லுவா. அவர் நினைத்தா நடக்கும், அவர் நினைக்கலைன்னா ஒன்னும் நடக்காது. நம்ம மேன் ப்ரொபோசஸ் காட் டிஸ்போஸ், எல்லா லாங்குவேஜ்லயும் சொல்லலாம். இட் இஸ் a universal fact. அப்ப அவர் தான் நமக்கு வந்து அருள்கிறார். நமக்கு ஏதோ நல்லது நடக்கிறது. எகைன் ஆன்மீகமா தான் பேசணும், இந்த பௌதிகமா எல்லாம் திங்கே பண்ண வேண்டாம். அது வந்து ஆன்மீகமா நம்ம வந்து இதெல்லாம் பண்றோம் அப்படின்னா தேங்க்ஸ் டு பகவான், ஹி இஸ் வெரி பிளீஸ்ட் வித் மீ. நான் பண்ற இந்த பக்திக்கு வந்து அவர் வந்து செஞ்சு, ஓ ஐ எம் வெரி ஹாப்பி வித் யூ அப்படின்னு அவர் கண்காணிச்சுட்டு இருக்கார். அவர் எஸ் சொல்றார். நம்ம ஆசைக்கெல்லாம் வந்து அவர் ஒரு என்னது ஆமோதித்து அவனுக்கு நமக்கு இந்த மாதிரி வழிவிடுறா, அந்த மாதிரி எடுத்துக்கலாம். ஒன்லி கிருஷ்ணா தென் ஸ்பான்டேனியஸ்லி அப்பியர்ஸ் ஆன் தட் டங். அந்த கிருஷ்ணா சொல்றதுக்கு அவர் நம்ம நாக்குல உட்கார்ந்துட்டு நம்மளை சொல்ல வைக்கிறார் அந்த மாதிரி. அண்ட் இன் அதர் சென்சஸ், நாட் ஓன்லி நாக்கு, காதால கேட்கறதா இருக்கட்டும், புலன்கள் எல்லாமே எல்லா புலன்கள். அநாசக்தஸ்ய விஷயான் யதார்ஹம் உபயுஞ்சதः நிர்பந்தः கிருஷ்ண சம்பந்தே யுக்தம் வைராகியம் உச்யதே. சாரி, யுக்த வைராகியம். வைராகியம்னா இது தீர்மானம். வைராகியம்னா வேற வேற நம்ம தமிழ்ல ஒரு வைராகியம், ரொம்ப பிடிவாதத்துக்கு வைராகியம் சொல்லுவோம் இல்லையா. தப்ப எண்ணத்துல இல்லை, தீர்மானத்தோட திருட நிச்சயம் அந்த மாதிரி எல்லாம் வேர்டு வரும் இல்லையா பகவத்கீதால. எப்படி வைராகியம்னா என்னது, பண்ணியே தீர்வேன், அட்டன் பண்ணி தான் ஆனும். கண்ணமா மாத்தாச்சு பிள்ளை வீட்டுல வந்தாச்சுன்னா அந்த மொபைல் கொடுப்பா, எனக்கு அது கிளாஸ் அட்டன் பண்ணும். மாதாஜி படிக்க மாட்டாங்க, ஆனா கேட்கறதுக்கு லெவல் 2ல இருந்து கேட்டுன்னு தான் இருக்காங்க. இதெல்லாம் தான் ஒரு வைராக்கியம் எல்லாருக்குமே. கனமா மாதாஜி பேரு பார்த்தேன், அதனால சொன்னேன். எல்லாரோடும் பத்மா மாதாஜி வீட்டுல பெரியவங்க இருக்காங்க, நம்ம குழந்தைகள் இருக்காங்க, ஹஸ்பண்ட் இருப்பா, வீட்டு வேலையும் பார்க்கணும். இருந்தாலும் ஒரு பிடிவாதமா இதையும் பண்ணுவேன், அந்த அட்மின் வேலையும் பண்ணுவேன். ஏதோ ஒரு அந்த திருட நிச்சயம், அந்த ஒரு வைராக்கியத்தோட பண்றாங்க. மாமி மாதாஜி வீட்லயும் அதேதான். ஸ்ரீலட்சுமி மாதாஜி நமக்கு எல்லாருக்குமே தெரியும், நண்டு சிண்டு எல்லாரும் குழந்தைகள் இருக்காங்க. அப்போ மாதாஜி எப்படியோ மேனேஜ்மெண்ட் பண்றாங்க. லீலாவதி மாதாஜி ஆபீஸ், வீடு, இது சின்ன குழந்தைகள் இல்லைனாலும் பெரியவங்க இல்லைனாலும் இந்த இருக்கு, வேலைக்கு போகணும் அதெல்லாம் இருக்கு. அப்ப யாருதான் ஃப்ரீயா உட்காந்து பண்ணிட்டு இருக்கா? சோ அந்த மாதிரி கிடையாது. சோ நம்ம இந்த மாதிரி இருந்தாலும் எதுக்கு சொன்னேன், வைராக்கியம். நமக்கு பண்ணியே தீரணும், அந்த ஒரு மனசுல வைராக்கியம் இருக்கு, நமக்கு அது என்னது பண்ணணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசையும் இருக்கு. அப்போ முடியும். The வைராக்கியா of that person who employs objects suitable for devotional development. டிவோஷனலி நம்ம வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம என்னெல்லாம் நம்ம வந்து அதுக்கு வந்து பிரயத்தனம் பண்றோமோ அது எல்லாமே அவன் வந்து யூஸ் பண்றான். என்னது, காதா இருக்கிற ஆப்ஜெக்ட்னா நாட் நெசசரி வெளியில கொண்டு வந்த ஆப்ஜெக்ட் இல்லை, நம்ம கண்ணு காது மூக்கு எல்லாத்தையும் வந்து அதுல யூஸ் பண்றான். So the vairagyam of that person who employs objects suitable for devotional development while remaining detached from them is said to be suitable for bhakti. அப்படின்னா டிட்டாச், இஸ் நாட் கண்ணு காது மூக்கு எல்லாத்தையும் இது இருக்கு, எல்லாம் நல்லது, எது நல்லதோ எல்லாம் கண்ணு பார்க்கும் அண்ட் ரசிக்கும். காதும் அப்படிதான், எது நல்ல மியூசிக் இருக்கோ அது கேட்கும், ரசிக்கும். ஆனா வந்து கரெக்டா யூஸ் பண்றோம், எங்க யூஸ் பண்ணோமோ அது வந்து யூஸ் பண்றேன். அண்ட் டிட்டாச் ஃப்ரம் என்னது, மெட்டீரியல், டிட்டாச் ஃப்ரம் மெட்டீரியல் திங்ஸ். அண்ட் எது நல்லது பகவான் இடத்தில் அந்த என்னது ஆன்மீகத்துல வந்து நல்லதை பார்த்து அதுல அட்டாச்மெண்டா இருக்கான். ஸோ டிட்டாச் வைல் ரிமைனிங் டிட்டாச் ஃப்ரம் தெம் is said to be suitable for bhakti. ரொம்ப அட்டாச்மெண்ட் இல்லாம பகவான் இடத்துல of course அட்டாச்மெண்ட், ஆனா வேற கண்ணு எல்லாம் பார்க்கும், எல்லாம் மால்ல போறோம் பார்க்கும், ஓகே விண்டோ ஷாப்பிங் வாங்கலாமா, இன்னொரு நாளை பார்க்கலாம், நாட் கெட்டிங் அட்ராக்டட். நல்லாதான் இருக்கு, ஏன்னா அந்த பொம்மைக்கு புடவை உடுத்திருக்காங்க, நல்லா இருக்கு. நான் அந்த மாதிரி பொம்மை மாதிரி இல்லையே ஒல்லியா, எனக்கு அது சூட் ஆகாதுப்பா. அது இருக்கட்டும், நல்லாதான் இருக்கு, புடவை நல்லா இருக்கு, வாங்கணுமா இது, அதெல்லாம் வேண்டாம், அந்த பொம்மைக்கு தான் நல்லா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டே இருப்போம் நம்ம. we don't get attached to அந்த மாதிரி. இல்ல நல்ல ஒரு ஸ்மெல் வரும், இந்த மாதிரி மாலுக்கு எல்லாம் போச்சுன்னா இந்த சாப்பிட்ற ஈட்ரி இதெல்லாம் வந்து இருக்குமே, நல்லாதான் இருக்கு, ஆனா வெங்காயம் எல்லாம் இருக்கும், இருக்கும் சாப்பிட்றாங்க, சாப்பிடணும், நமக்கு சாப்பிடணும் வேண்டாம், எனக்கு சாப்பிட வேண்டாம், நம்ம போயிடலாம், வீட்டுக்கு போயிடலாம், வீட்டுல எல்லாம் சமைச்சு வச்சிருக்கேன்,
அந்த மாதிரி நமக்கு வந்து பெரிய அட்டாச்மெண்ட்லாம் அதுல வராது. அப்படி இருந்தாதான் பக்தி வளருதுன்னு அர்த்தம். is said to be suitable for bhakti. The object should be persistently related to Krishna. எப்பவுமே கிருஷ்ண பக்தியில இருக்கணும்னா அந்த மாதிரி இருந்தாதான் கிருஷ்ண பக்தி வளரும். அந்த மாதிரி கிருஷ்ண பக்தி வளர்ந்துன்னு போனாதான் இந்த பாக்கி உள்ள அந்த என்னது பௌதிக சம்பந்தமா இருக்கிறதும் விட்டு போகும். प्रापञ्चिकतया बुद्ध्या हरिसम्बन्धि वस्तुनः मुमुक्षुभिः परित्यागो वैराग्यं पल्गु कथ्यते. Rejection of things related to Lord by persons desiring liberation who think that these things are simply material objects is called useless vairagya. வைராகியால தான் சொன்னீங்க இது இருக்கும். வைராகியம்னா இது தீர்மானம். எப்படி வேணா தீர்மானம் வச்சுக்கலாம். நல்லதுனாலும் நல்ல விஷயத்திலையும் தீர்மானம் பண்ணலாம், கெட்ட விஷயத்திலையும் தீர்மானம் பண்ணுவாங்க இல்லையா? தீர்மானம் மீன்ஸ் வாட்? டிட்டர்மினிங். ஐ மீன் ஒரு இது டிட்டர்மின் பண்ணி இது பண்ணதான் வேணும் அப்படின்னு. ஒரு கொலை பண்றோம், நல்லா பிளான் பண்ணி கொலை பண்றோம். திருடுறவங்க நிறைய பிளான் பண்ணி தான் திருடவும் செய்யறான். அந்த மாதிரி வைராக்கியம் அவனுக்கும் அது தட் இஸ் கால்ட் வைராக்கியம் ஒன்லி. பட் என்னது இந்த மாதிரி வைராக்கியம் என்னது? யூஸ்லெஸ் வைராக்கியம். இது ரிஜெக்ஷன் ஆஃப் திங்ஸ் ரிலேட்டட் டு காட். பகவானை சம்பந்தப்படுத்தி உள்ள என்னெல்லாம் திங்ஸ் இருக்கோ, ஸ்கிரிப்சர்ஸா இருக்கட்டும், பகவானுடைய கதைகளா இருக்கட்டும், நாமம் சொல்றதுல ருச்சி இல்லாம அந்த மாதிரி ரிஜெக்ஷன். he says reject. I cannot do japa. என்னால எல்லாம் காலையில எழுந்துக்க முடியாது, என்னால எல்லாம் இப்ப கிளாஸ் எல்லாம் அட்டென்ட் பண்ணிட்டேன், எல்லாமே ரிஜெக்ட் தான். அந்த மாதிரி பண்றோம். பை பர்சன்ஸ் டிசைரிங் லிபரேஷன். Rejection of things related to Lord by persons desiring liberation who think that these things are simply material. அவனுக்கு லிபரேஷன் வேணும், ஆனா இதெல்லாம் நான் பண்ண மாட்டேன். சும்மா பேரளவுல லிபரேஷன் அவன் எடுத்து உனக்கு வந்து அவங்க கொண்டு விடுவா. இவ்வளவு பண்ணிட்டு நமக்கே கிடைக்கலன்னா ஒண்ணும் மண்ணாக்கி இருக்கிறோம் எப்படி கிடைக்கும் அப்படின்னா, ஒன்னா அஜாமிளன் கிடைக்கலையா அப்படின்லாம் கேட்கக்கூடாது. அஜாமிளன் ஆல்ரெடி நல்ல பக்தனா இருந்தவர் தான். நடுவுல அவருக்கு அந்த சங்கத்தினால அவருக்கு வந்து ஒரு வேசிய பார்த்து எனக்கு நானும் இதுலயும் ஒரு ஆனந்தம் இருக்கோ, சரி அப்ப நானும் ஒரு வந்து கல்யாணம் பண்ணிட்டு அந்த ஒரு ஆனந்தத்தை அனுபவிக்கலாமேன்னு தான் வந்தாரே தவிர he was a தூய பக்தர். அதனாலதான் திரும்பி அவரால் வர முடிஞ்சது. அவர் could realize. ஆனா அந்த ஒரு அந்த லாஸ்ட் மூமெண்ட்ல நாராயணா சொல்லி அவருக்கு வந்து இது யமதூதர்கள் போய் விஷ்ணு தூதர்கள் காப்பாற்றினார் அப்படின்னா, அப்ப நானும் கடைசி மூமெண்ட்ல நாராயணா நமக்கு கடைசி மூமெண்ட் எப்போ வரும்னே தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இல்ல டாக்டர் சொல்லிட்டாங்க இதுதான் கடைசி மூமெண்ட், அந்த டைம்ல நான் தழுக்கம் முகுந்தமாலா நினைவு வரணும். முகுந்தமாலா எழுதினவர் யாரு? என்னது என்ன பேர் அவரோட? குலசேகர ஆழ்வார். அவர் அதான் சொல்றாரு. இது என்னது கடைசி நேரத்துல எனக்கு வந்து கபம் பித்தம் வாதம் எல்லாம் வந்து எனக்கு நாக்கு தழுத்தழுக்கும், எனக்கு பேச முடியாது, நினைவு சக்தி இருக்காது. அப்ப எப்படி நான் ஒன்னு நினைப்பேன்? போச்சு இல்லையா? நான் இவ்வளவு வருஷமா பண்ணி எல்லாம் பண்ணதெல்லாம் கடைசி மூமெண்ட்ல நினைப்பு, எனக்கு அந்த நினைப்பு இல்லைன்னா போயிடுமே, அதனால இப்போயே கொண்டு போ. அவர் அந்த மாதிரி விரும்புறார். சோ இது அப்ப அந்த மாதிரி எல்லாருக்கும் லிபரேஷன் வேணும்ப்பா. திரும்பி திரும்பி இந்த பிறவி எல்லாம் வேண்டாம். ஆனா நான் வந்து பக்தி பண்ண மாட்டேன். ரிஜெக்ட், இட் டோட்டலி ரிஜெக்ட்ஸ். அந்த மாதிரி who think that these things are material of it. இந்த மாதிரி விரதம் இருக்கிறதும் ஜபம் இருக்கு. என்ன காலையில எழுந்து ஜபம் பண்ணதான் ஆச்சு, அதெல்லாம் இல்லைக்கு நான் பண்ணலாம். கோயிலுக்கு போகும்போது இப்படி இப்படி வெளியில ஜஸ்ட் சப்பலை கூட அழிக்க மாட்டான், அப்படியே போகும்போது இது ஒரு ஸ்டைல். இப்பெல்லாம் இப்படி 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 பண்ணிட்டுனா ஆச்சு, பகவானை வந்து நான் கும்பிட்டுட்டேன் அப்படின்னு. அதெல்லாம் வந்து இட்ஸ் யூஸ்லெஸ் வைராகியம். அந்த மாதிரி வைராகியத்துல இருந்தா அவன் வந்து முக்தி பெறறதுக்கு அவன் வந்து தகுதியே ஆக மாட்டான். சோ எனக்கு தெரிஞ்ச ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட் நமக்கு வந்து இன்னைக்கு அதை வந்து கண்ணுல தென்பட்டது எனக்கு அந்த ஃபைல். சோ எனக்கு அது நினைவே இல்லை. அதுல வந்து மீனிங் எழுதியிருக்கேன், அந்த ஃபைல் நேம் மீனிங் எழுதியிருக்கேன், தமிழ்ல எழுதியிருக்கேன், நான் இங்கிலீஷ் எழுதியிருக்கேன். சரி, இப்போ ஓப்பன் பண்ணணும், ஓ இங்கிலீஷ்ல இருக்கா, சரி வை கேன் டேக்ணும். இன்னைக்கு வந்து சம்மரி மாதிரி, அது சம்மரி இல்லை இது, அந்த மாதிரி எடுத்து விடலாமே சொல்லிட்டு எடுத்தேன். அதையும் இப்போ 8 மணி ஆகுது, இன்னும் ஒரு 1/2 மணிக்கு முடியாது, ஏன்னா 5 பேஜ் இருக்கு, பார்க்கலாம். ஸோ இது வேற இருக்கே. அப்போ நம்ம அது குயிக்கா முடிச்சு விடுறேன். போன கிளாஸ், நேற்றுக்கு கிளாஸ்ல என்ன படிச்சோன்னு 9வது இல்லையா, நம்ம எவ்வளவு டீட்டெயில் படிச்சோம். ஒரு நல்ல ஒரு தூய பக்தி வரத்துக்கு என்னெல்லாம், பராபக்தியில் ஒருவனின் குணநலன்கள்னா என்னென்ன பார்த்தோம். இந்த பாயிண்ட்ஸ் தான். பகவானின் பக்தி தொண்டில் 24 மணி நேரமும் பகவானை சிந்தித்து அந்த மாதிரி கவனம் சிதறாது பக்தி தொண்டு செய்வதே விரும்புவான். அதை பத்தி தான் டீட்டெயில்ல இந்த சாப்டர்லயே கொடுத்துருக்கு. 2வது என்னது, அடக்க முடியும். இவ்வளவுலாம் பண்ணிருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப தம்பட்டம், நான் தெரியுமா இவ்வளவு எல்லாம் பண்றேன் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாருக்கும் தெரியற, எனக்கு தெரியும், அந்த பகவான் தெரியும். அடக்கி வாசிக்கிறோம். அடக்க முடியவனாகும் ஊக்கம். அப்புறம் என்னது, ஆல்வேஸ் எந்தூசியாஸ்டிக். அவனே அவன் எந்தூசியாசம் பண்ணிக்கிறான், இன்னும் நல்லா பண்ணுப்பா, நல்லா பண்ற நீ, இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னு இருக்கணும் அப்படின்னு அந்த மாதிரி. அப்புறம் உலகியல் ஈடுபாடுகளில் பற்றற்றவனாக இருக்க வேண்டும். நேச்சுரலி இது வந்துருன்னா அது ஆட்டோமேட்டிக்கா போகும். அப்படி போகலைன்னா எஸ், தென் மேக் எஃபர்ட் ஆஃப் நாட் ட்ரிங்கிங் டீ காஃபி, அதெல்லாம் பற்றுதான் ஆக்சுவலி.
கோல்டு இது கோல்டு வாங்கணும், இப்போ பட்டு புடவை வாங்கினது வருமே. இப்ப அடுத்தது என்னது, ஆவணி மாசமா? ஆடி நாளையில இருந்து என்னது, ஆவணி இல்லையா? இல்ல ஆனி, ஆடி மாசம் ஆடி ஆடி சேல் மாதாஜி. ஆடி தானே நாளைக்கு. ஆடி சேல். ஆடி சேல். அப்ப நாளைக்கு ஆடிதான். நான் கரெக்டா சொன்னேன். இப்போ ஆடி சேல்லாம் வந்துரும். நமக்கு வாங்க வேண்டாம்னு நினைச்சாலும் அந்த அட்ராக்ட் பண்ணுவாங்க. 1க்கு 5 ஃப்ரீனாக்கா யாரு விடுவா? பூரா வருஷத்துக்கு, தீபாவளிக்கு, அடுத்த பர்த்டேக்கு, அடுத்த பொங்கலுக்கு கூட நம்ம வாங்கி வச்சு விடலாம்னு சொல்லிட்டு எல்லாம் நம்ம போவோம். பைத்திய மாதிரி போவோம். யாரும் வந்து லாஸா எல்லாம் விற்க மாட்டான். அவன் பெரிய கடை வச்சிருக்கான், ஏசி இருக்கா, அவ்வளவு ஸ்டாஃப் இருக்கா. அவளுக்கு எல்லாம் பணம் எப்படி கொடுப்போம்? நம்ம கொடுக்குற காசுல தான் கொடுக்கணும். நம்ம 300 ரூபாய் கொடுத்தோம்னா அந்த 300 ரூபான்னு சொல்லிட்டு எவ்வளவு பேர் அலமோதுறது, அதுல என்ன அவன் கொடுக்கணும் இல்லையா? அப்ப அவன் ஏன் ஃப்ரீயா கொடுக்க போறான் நமக்கு? டெஃபினெட்லி நோ. சொல்லி இதுதான் மார்க்கெட்டிங் தான். அண்ட் அதுல ஏதோ ஒரு சொல்ல, ஏதோ ஒரு ரிஜெக்டட், அதெல்லாம் ஆடி செல்ல போடு, யார் இவ்வளவு கூட்டத்துல யார் பார்க்க போறா அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிடுவாங்க. இல்ல ரஃபு வேணா பண்ணி வைப்பாங்க. ரஃபு தெரியும் இல்லையா? அந்த மாதிரி பண்ணி ஏதோ பண்ணுவாங்க. See, they don't want to, யாரும் லாஸ்ல வைக்க மாட்டாங்க. அது மாத்திரம் நம்ம மைண்ட்ல எப்பவும் வச்சுக்கணும். எனிதிங் சேல், 1 ஃப்ரீனாலும் வை 1 ஃப்ரீ. அவனுக்கு என்ன அதிகமாயிடுதா அப்படின்னாக்கா அவன் வீட்டுல மனைவிக்கோ தங்கைக்கோ அம்மாக்கோ எல்லாம் கொடுக்கலாமே, அது ஏன் நமக்கு கொடுக்கணும்? அப்போ அது ஏதோ ஒரு கேட்ச் இருக்கான்னு புரிஞ்சுக்கணும். ஹரே கிருஷ்ணா. சோ உலகில் ஈடுபாடுகளில் பற்றற்றவனாக இருக்கணும். தனது செயல்களுக்கு பிரதிபலனாக மரியாதையை எதிர்பார்க்க கூடாது. நான் என்ன பண்ணாலும் எனக்கு என்ன கிடைக்கும்? என்னோட பேர்ல பேனர் வச்சாங்களா, நமஸ்காரம் பண்ணாங்களா, நான் வந்து கவனிக்கவே இல்லை அப்படின்லாம் எதிர்பார்க்க கூடாது. நம்ம வந்து அந்த மாதிரி இருக்கிறோம். யாரு பராபக்தியில் ஒருவரின் குணநலங்கள் இப்படி இருக்க வேண்டும் போட்டிருக்கு. சோ வந்து பகவானுக்கு ஸ்ரத்தையுடன் தொண்டு, கிருஷ்ணர் அருள் புரிவார். இது அடுத்தது, கிருஷ்ணர் அருள் புரிவார் என்பதில் நம்பிக்கை எப்பவும் உறுதியுடையவனாக இருக்க வேண்டும். பகவான் தான் சொல்லியிருக்காரு. அப்ப அதை விட மீறி வந்து பகவான் போய் சொல்லுறான்னு. அப்ப அதுல பகவான் பேர்ல நல்ல நம்பிக்கை இருந்ததுனாக்கா வந்து அந்த பராபக்தி இருக்குன்னு அர்த்தம். பகவானுக்கு ஸ்ரத்தையுடன் தொண்டு செய்வதில் எப்பவும் ஆர்வம் உடையவனாக இருக்கணும். பகவானின் புனித நாமங்களை ஓதுவதில் எப்போதும் ஆர்வம். அதுலயும் வந்து அவனுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டோட அவன் வந்து எப்போ நம்ம காலையில ஆகும், எப்போ காலையில நம்ம முடிச்சிடலாம், இப்போ முடிச்சுட்டு அப்பாடா 16 முடிச்சுட்டேன், சரி மத்தியானம் கொஞ்சம் டைம் பிடிச்சா இன்னும் 2-3 ரவுண்ட் பண்ணலாமா, ஏன்னா பண்ண அவனுக்கு ஒரு ஆனந்தம். யார் பண்றாங்களோ அவனுக்கு ஒரு ஆனந்தம் வரும்போது என்ன, இன்னும் பண்ணணும்னு சொல்லிட்டு அந்த ஒரு தோணல் வரும். அப்புறம் பகவானின் உன்னத குணங்களை விளக்குவதே. நாட் ஓன்லி ஐ எம் லேர்னிங், ஐ வாண்ட் டு டெல் அதர்ஸ் ஆல்சோ. நம்மள வீட்டுல ஏதாவது சொல்லும்போது தெரியுமா அப்படி இப்படின்னு நம்ம வந்து we should try to explain that. அந்த மாதிரி பண்ணும்போது அதுலயும் ஒரு இன்ட்ரெஸ்ட். அப்புறம் கடைசியத்தை தான் நம்ம வந்து இப்போ நேற்று பார்த்தோம். பகவானின் லீலைகள் நடைபெற்ற இடங்களில் வசிப்பது. நம்ம வந்து பிருந்தாவனமோ போயிட்டு அங்கேயே எல்லாம் நான் வந்து வேலைக்கு போயிட்டு அங்கெல்லாம் இருக்க முடியாது. அப்படி பார்த்தா ஃபுல் இந்தியால எல்லாம் மதுரா பிருந்தாவனம் தான் இருக்கணும், அதெல்லாம் இருக்க முடியாது. அட்லீஸ்ட் போய் பார்த்துட்டாவது வரலாம். வருஷத்துக்கு ஒருக்கா, இல்ல வருஷத்துக்கு 2 டைம் 3 டைம், இல்ல மாசம் போகலாம். இல்ல ஒருக்கா போறோம், நம்ம போய் இருந்து நல்லா அனுபவித்து பார்த்துட்டு அந்த மாதிரி ஒரு ரசிக்கலாம். அதுதான் நேற்றுக்கு பார்த்தோம். அண்ட் அதுல இம்பார்ட்டன்ட் என்ன பார்க்கலாம். கிருஷ்ணர் லீலைகள் புரிந்த இடத்தில் வாழ வேண்டும். இது 8 இதுவும் நம்ம நேற்றுக்கே பார்த்துட்டோம், டீட்டெயில் எல்லாம் பார்த்துட்டோம். இதுல இம்பார்ட்டன்ட் மாத்திரம் நான் மார்க் பண்ணிருக்கேன். ஒருவன் பிருந்தாவனம் சென்றான் என்றால் கிருஷ்ணரின் பிரிவினை அவன் உடனே உணர்வான். அப்ப பிருந்தாவனத்துக்கு போறதுக்குள்ள இந்த பிரிவு எல்லாம் நமக்கு தோணாது. அங்கேயே இருக்கணும். 2-3 நாளைக்கு இங்க இருந்தா ஒரு ஃபீல் வந்துடும் நமக்கு. அப்புறம் அங்கேருந்து வரும்போது பிருந்தாவனத்தை விட்டு வரோமே, கிருஷ்ணர் இந்த உலகம் அந்த லோகம் இல்லையாது, அப்படி அந்த ஒரு பிரிவு பகவானையே பிரிஞ்சன் வர உணர்வு வரும் அப்படின்னு. அருவவாதிகளும் யோகிகளுக்கும் தூய பக்தனின் உணர்வினை பாவனை செய்ய முயல்கின்றனர். ஆனால் அவர்களிடம் முக்தி பெறுவதற்கான எண்ணம் ஒன்று மட்டுமே உள்ளது, பகவானுடைய எண்ணத்துல அவங்களுக்கு. ஏன்னா அவங்க வந்து ஒன்னும் they don't serve the Lord. நமக்கு வந்து இப்போ நம்ம வேலைக்காரி, எப்பவுமே அந்த வேலைக்காரியோட எக்ஸாம்பிள் எனக்கு இப்போ தோணும். பழைய வேலைக்காரி எப்போ வேலை பண்ணிருப்பா, இல்ல அம்மா அப்பா தாத்தா பாட்டிக்கெல்லாம் வேலை பண்ணிருப்பாங்க. இன்னைக்கு வந்து என்ன பாப்பா எப்படி இருக்கு, நம்ம வளர்ந்து இவ்வளவு பெரியவாளா இருப்போம், நம்மள பாப்பான்னு. ஏன்னா அவங்க அப்படிதான் நம்மளை பார்த்து ஒரு பழக்கம். அவங்க ஒரு நன்னி விசுவாசத்தோட இன்னைக்கு வந்தாலும் நம்மள வந்து ஒரு நல்ல ஒரு இதா சொல்லுவா. ஸோ தட் இஸ் சர்வீட்டர்ல இதுதான் இருக்கும், ஒரு அட்ராக்ஷன் இருக்கும், ஒரு அவங்களை வந்து ஸ்துதிக்கணும், அவங்களை வந்து பாராட்டணும், அந்த ஒரு இது இருக்கும். அப்ப நமக்கு பகவான் இடத்தில் அந்த ஒரு என்னது சர்வீட்டர்னா என்னது, சேவை புரியிற மென்டாலிட்டியில நம்ம இருக்கணும். சோ அந்த மாதிரி தூய பக்தனோட உணர்வினை அவங்க பாவனை தான் செய்ய முடியும், அருவவாதிகளும் யோகிகளும். ஆனா அவங்க வந்து அந்த மாதிரி தொண்டு புரியாததுனால இப்ப இந்த காலத்து வேலைக்காரி மாதிரி ஜஸ்ட் ஆன்லைன்ல வந்து இப்ப அந்த மாதிரி எல்லாம் இருக்கே பியூரோ, இது என்னது வேற அந்த செக்யூரிட்டில எல்லாம் பியூரோஸ் உண்டு இல்லையா, அந்த மாதிரி அவங்களுக்கு கால் பண்ணா வருவாங்க, அவங்க வேலை பண்ணிட்டு போவாங்க. அவங்களுக்கு எல்லாம் என்ன நம்ம பேர்ல ஒரு அன்பு பாசம் எல்லாம் இருக்குமா? அது பழைய வேலைக்காரியெல்லாம் அவங்க ஃபுல் குடும்பமே நமக்கு உழைச்சிருப்பாங்க. அவங்களுக்குள்ள அந்த பந்தம் பாசம் எல்லாம் இந்த மாதிரி இவங்களுக்கு மாடர்ன் வாழ்க்கைக்கு வராது. அதேதான் தூய பக்தம் வந்து அவ்வளவு சேவை புரியும் போது அவனுக்கு வந்து ஒரு பற்று இருக்கும். ஆனா இவங்க வந்து அருவவாதிகளும் யோகிகளும் ஒரு பாவனை செய்ய பார்ப்பாங்க,
அவங்களுக்கும் முக்தி கிடைக்கணும்னு சொல்லிட்டு தான் அவங்க முக்தி அந்த பிரம்மன் நிலைக்கு தான் அவங்களால உயர்வு பெற முடியும். அவர்களிடம் முக்தி பெறுவதற்கான எண்ணம் ஒன்று மட்டுமே உள்ளது. என்னது? இந்த இதுல இருந்து அவங்களுக்கு பகவான் பேர்ல நம்பிக்கை இருக்கும். ஆனா முக்தி இந்த பிக்கு பிடுங்கல்ல இருந்து நான் விடுதலை ஆனோம். நம்ம என்ன நினைக்கிறோம்? இங்க பிக்கு இருக்கு, எங்க பிடுங்கல் இருக்கு, இதுதான் லைஃப், இதே ரொம்ப ஆனந்தமா இருக்குன்னு சொல்லிட்டு பக்தர்கள் அப்படி நினைக்க ஆரம்பிச்சிடுவாங்க. There is no misery for them. அப்புறம் அஷ்டகாலிகா லீலா அப்படின்னா என்னது? கிருஷ்ண லீலைகள் செயற்கையாக சிந்திக்கும். நான் பார்த்தேன், ஒரு பிள்ளை வந்தான், கிருஷ்ண ரூபத்துலதான் அந்த மாதிரி தோணித்து. நம்ம இருக்கலாம், நம்ம மனசுல அந்த மாதிரி தோணிருக்கும், பண்ணலாம். பட் அதையே நம்ம இதேதான் ஒரு என்னது பிராக்டிஸ் பண்ணி அதுலயே நம்பிக்கையோட இருக்கிறவங்க அது என்னது? அஷ்டகாலிகா லீலா, செயற்கையாக சிந்திக்கிறான் அந்த மாதிரி. சோ ஒரு பாசாங்கக்காரன் கிருஷ்ணன் மீது போலியான பற்றுடையவனாக காணப்பட்டான் என்றால் அவனது பற்று உண்மையான பற்று என்று ஏற்றுக்கொள்ளப்படுவதில்லை. அது சரியான பற்று இல்லை. இருந்தாலும் ஸ்டில் அது பெட்டர். என்னன்னாக்கா, ஏனெனும் அவன் தூய பக்தி தொண்டு நிலைக்கு உயர்வதற்கு நம்பிக்கையை அவனுக்கு அளிக்கிறது. இந்த மாதிரி பண்ண என்ன ஆகும்? அவனுக்கு அந்த என்னது பகவானிடத்தில் ஒரு நம்பிக்கை அவனுக்கு இன்க்ரீஸ் ஆகிட்டே போகும். அப்புறம் அவனுக்கு he will come out of all these things and totally he will be பகவான்னா என்ன சொல்லிட்டு எக்ஸாக்ட்லி அவனுக்கு புரிய வரும். அந்த மாதிரி அவனுக்கு அது ஹெல்ப்ஃபுல்லா. இப்பாவனை பற்றானது நிழல். அப்ப அது இந்த மாதிரி பாவனையா நினைக்கிறது என்னது? நிழல் பற்று மற்றும் பரா. வேற ரெண்டு இருக்கு, ரெண்டு பற்று இருக்கு. அதுல ஒண்ணு நிழல் பற்று, ஒண்ணு தட் இஸ் இன்டைரக்ட் பற்று, ஒண்ணு உன்னத பெஸ்ட் பற்று என்று இரண்டாக பிரிக்கப்படுகிறது. ஆன்மீக குருவினால் வழி நடத்தப்படாமல் இருக்கும் ஒருவன் நிழல் பற்று என்ன அவனுக்கு நிழல் பற்றுதான் இருக்குன்னு நினைக்கிறோம். இப்ப நம்மளாம் ஆன்மீக குரு சொல்லிதான் நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். என்ன பண்ணணும், ஏது பண்ணணும், நம்ம அதை ஃபாலோ ரெகுலேட்டிவ் பிரின்சிபல் ஃபாலோ பண்றதுனால நம்ம உன்னத பற்று தான் நம்ம வைத்துட்டு இருக்கோம். அது இல்லாதவங்களுக்கு. அப்புறம் தூய பக்தர்களின் தொடர்பினால். அப்புறம் என்னது? சங்கம். யாரிடத்தில் சங்கம் வைக்கணும்? தூய பக்தர்களோட சங்கத்துல இருந்தா இந்த எல்லாம் அந்த கண்டாமினேஷன், இதெல்லாம் அந்த தீய பழக்கம், தீய அந்த இதெல்லாம் இருக்கே குணங்கள், கிளேஷாக்னி சுபதா மோக்ஷா. கிளேஷாக்னி அப்படின்னா எல்லாம் அந்த கிளேஷங்கள் எல்லாம் போய்விடும், எல்லாம் டர்ட் எல்லாம் போய்விடும். அத்தூய பக்தர்களின் தொடர்பினால் அவர்களின் இதயங்களில் இருந்து சந்திரனை போன்ற ஒளிர் கதிர்களானது எழுந்து அவன் மீது பட்டு பிரதிபலிக்கும். சோ யாரு தூய பக்தர்களோட சங்கத்துல இருந்ததுன்னா ஏதோ அது ஒரு அட்ராக்ஷன் வந்துடும். இப்ப பாகவதம் எல்லாம் படிக்கும்போது நாளைக்கு படிக்கலாமே, நாளைக்கு படிக்கலாமே, ஒரு அட்ராக்ஷன். ஏன்னா இந்த சங்கத்துல யாரும் படிக்கிறாங்க, ஓகே அதுல இல்லையா? பஜன் கிளாஸ், சில பேருக்கு அந்த மாதிரி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும். பஜன் கிளாஸ், ஓகே அதுலயும் இன்ட்ரெஸ்ட். வேற இன்னும் இருக்கும், கோயில் போகணும், கோயில் போயிட்டு சேவை புரியணும், அங்க போயிட்டு பெருக்கிறாங்க, நானும் அடுத்த நாளைக்கு நான் வரேன், இல்ல செருப்பெல்லாம் எடுத்துருக்கேன், ஏதோ ஒரு சம்திங் ஃபார் டு சர்வ் த லார்ட். அந்த மாதிரி அவனுக்கு பக்த சங்கத்துல அவனுக்கு கொஞ்சம் தொடர்பு இருந்து அவங்களோட தேஜஸ் இவருக்கு என்னது? இட் வில் அஃபெக்ட் ஹிம் ஆல்சோ அண்ட் நல்ல வழிக்கு வருவோம். அப்ப அவனும் சிறிதளவு பற்றுடையவனாக காணப்படலாம். ஆனால் இது ஒரு ஊசலாட்டம் போன்றதாகும். ஆனா என்னது? வரும் போகும். திரும்பி நல்லா சங்கத்துல இருக்கிறது வரைக்கும் நல்லா இருக்கிறாப்புல இருக்கணும், அவன் இருப்பான் நல்ல இது. திரும்பி என்ன ஆகும்? திரும்பி ஒரு சங்கம் விட்டு போறாப்புல இருக்கும், திரும்பி அவனுக்கு அப்படியே டவுன் ஆயிடும். திரும்பி இப்ப நம்ம கிளாஸ் அப்படிதானே, மண்டே டியூஸ்டே வந்தா ஆன்மீகத்துல நல்லா இதா இருக்கிறப்பல நமக்கு தோணும். அப்புறம் வெனஸ்டே திரும்பி மண்டே டியூஸ்டே வரும்போது நல்லா ஆன்மீகத்துல அந்த மாதிரி ஊசலாட்டம் மாதிரி இருக்கும். அது அந்த மாதிரி ஒரு பற்று. அப்புறம் என்னது படிச்சோம்? இதன் முடிவு என்னவென்றால் தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளுவதன் மூலம் பரிபூர்ண நிலையை அடைய செய்யும். அதனால டிவோட்டி சங்கம் வெரி இம்பார்ட்டன்ட். ஆனால் போதிய அளவு இறைவரையப்படவில்லை என்றால் அவனிடம் உண்டாகாது. ஆனா ஏதோ பேருக்கு ஒப்புக்குதான் நான் இது என்னது சங்கத்துல இருக்கேன், இது என்னது டிவோஷனல் பக்தர் சங்கத்துல இருக்கேன், பேருக்கு தான், அவங்க பண்றாங்க, நான் சும்மா பாத்துட்டு இருக்கேன், நீ என்ன போய் இம்ப்ரூவ் பண்ண? அவங்கதான் இம்ப்ரூவ் பண்றாங்க, அவங்க எல்லாம் பண்றாங்கன்னா இல்ல நீ நல்லா பிடிக்கும் அதனால அவங்க சங்கத்துல இருக்கேன், நானும் அஃபெக்ட் பண்ணி சும்மா கேட்டுன்னு இருப்பேன், அதுல ஒன்னும் பிரயோஜனம் இல்லை இல்லையா? சோ வி ஷுட் ஆல்சோ இம்ப்ரூவ். அந்த மாதிரி நம்மள இம்ப்ரூவ் பண்ணலன்னா அது இறை வயப்படவில்லை, இறைவனிடம் அந்த வசப்படவில்லை என்றால் அந்த ஒரு பக்தி அவனுக்கு உண்டாகாது. அப்புறம் என்ன பார்த்தோம்? தூய பக்தர்களின் தாமரை திருவடிகளுக்கு செய்யப்படும் குற்றங்களினால் அப்பற்று ஒருவனிடம் இருந்தால் இல்லாது ஒழிகின்றது. யாரு ஒரு ட்ரூ டிவோட்டியை நம்ம இன்சல்ட் பண்ணிட்டோம், ஏதோ ஒரு தெரியாம அந்த மாதிரி ஏதோ குற்றம் இழைத்து விட்டோம்னாலும் அந்த தூய சங்கத்துல என்ன ஆகும்? அதுவும் எல்லாம் விட்டு போய்விடும். ஏன்னா அந்த பக்தர் சங்கத்துல என்னது திரும்பி பேச ஆரம்பிப்பாங்க, திரும்பி அதெல்லாம் ஒன்னும் பெரிய காரியம் இல்லை, என்ன நீ அன்னைக்கு சொன்னது தானே, அதெல்லாம் இட்ஸ் ஓகே, ஐ டோன்ட் டேக் இட் சீரியஸ் அப்படின்னா ஆயிடுத்து, சரியாயிடும்.
சோ அதனால அந்த இது சோ யூ ஹேவ் டு பி வெரி கேர்ஃபுல். ஈவன் பக்த சங்கத்திலையும் நம்ம வந்து கொஞ்சம் குற்றம் இழைக்காமலும் நம்ம வந்து பாதுகாத்துக்கணும், மிகவும் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அப்புறம் என்ன பார்த்தோம், முக்தி. அதான் லாஸ்ட், என்ன 2 பேஜ் இருக்கு. முக்தி பெறும் கொள்கைகளிலோ அல்லது பிரம்மஜோதியுடன் இணைய வேண்டும் என்பதிலோ ஒருவன் பற்றுடைய. யாரு இருப்பாங்க இதுல? ஒன்லி ஞான யோகிஸ் அண்ட் கர்ம யோகிஸ். அவங்க இந்த அஷ்டாங்க யோகிஸ், இவங்களுக்கு தான் வந்து பிரம்ம ஜோதியில ஏன்னா தே கேன் ரீச் ஒன்லி டு தட் லெவல். பகவானிடம் இணைய வேண்டும். அவங்களுக்கு வந்து அகம் பிரம்மாஸ்மி, அதுதான் அவங்களோட இதா இருக்கும். அந்த மாதிரி ஒரு விருப்பம் ஒருத்தன் இருந்தானாக்கா, அவன் பற்றுடையவனாக அவனுக்கு இருந்தானாக்கா, அவன் அது மெய்மறந்த ஆனந்த உறவுகள் நிழல் மற்றும் பராபற்றுக்கு படிப்படியாக குறைகிறது. அவன் வந்து அந்த பராபற்றுக்கு போகவே முடியாது. நிழல் பற்றில் தான் அவன் வந்து இருக்கான். அந்த பராபற்றுல இருந்து அவன் வந்து படிப்படியா கீழே தான் இறங்குறான். ஏன்னா அவனுக்கு என்ன விருப்பம்? அந்த இதுக்குதான் என்னது, பிரம்மஜோதியிடம் இணையறதுக்கு தான் அவனுக்கு வந்து விருப்பம். அதனால அதுக்கு என்ன பேரு? பராபற்றுக்கு படிப்படியா குறைகிறது, அல்லது அகங்கிரரோ உபாசனர். அகங்கிரரோ உபாசனர் வரும், அகங்கிரக உபாசனர் வரும். அப்படின்னா என்னது? பரமபுருஷனுடன் தன்னை ஒன்றாக அடையாளம் காண்பதில் ஆன்மீக உணர்வு பெற தொடங்கும். அவனுக்கு வந்து பகவானிடம் நான் இணைய வேண்டும், அந்த மாதிரி அவன் வந்து அவனுடைய எண்ணம் இருக்கும். அதே அவனை வந்து கீழே தள்ளிவிடும். நம்ம எல்லாம் பக்தர்கள்லாம் அந்த மாதிரி எதிர்பார்க்கவே மாட்டான். பகவான் இஸ் ஆல்வேஸ் ஆன் த ஹையர் பிளாட்ஃபார்ம். நம்ம எப்பவும் சர்வீட்டர் தான். அம்மாவும் நாமளும் ஒரே ஒரு உடல்லயே இருந்திருக்கும். அம்மாவோட வயசுல சிசுவா இருந்து ஒரு சின்ன செல்ல இருந்து அப்புறம் அப்படி வந்து ஒரு சதப்பிண்டம் வந்து எல்லாம் அப்படி கை காலு கண்ணு மூக்கெல்லாம் வந்து ஒரு குழந்தை உருவத்துல வந்து 9 மாசத்துக்கு அப்புறம் நம்ம பிறந்திருக்கோம். அப்ப நம்ம அம்மாவோடயே ஒட்டின்னு இருக்கோமா? இல்லை. Then we are separated. Once we are separated, அம்மா is always அம்மா, the child is always the child. நம்ம எப்பவுமே அம்மாக்கு ஒரு அம்மா தான் கூப்பிடுவோம் இல்லையா அவங்கள. இப்போ அந்த ரிலேஷன் எப்படி இருக்கும்? சர்விங் த, இப்ப நம்ம பகவான் இடத்தில் என்ன பண்ணணும்னாக்கா, we are serving the Lord. சோ அந்த மாதிரி தான் நம்ம வந்து பகவானை பார்க்க முடியுமா? நம்ம வந்து பகவான் இடத்தில் ஒன்று விட முடியாது. சோ வந்து பரமபுருஷனுடன் தன்னை ஒன்றாக அடையாளம் காண்பதினால் ஆன்மீக உணர்வு பெற தொடங்கும். அந்த மாதிரி வந்து they will not be able to reach. அவங்களுக்கு முக்தி கிடைக்கும். அதான் முக்தி அந்த லெவல் தான் போக முடியும். பகவானுடைய தாமத்துல போக முடியாது. ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்ற, இதுதான் இப்ப நம்ம முன்னாடி டிஸ்கஸ் பண்ற போல, ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றாமலேயே ஒருவன் உயர்தர பக்தி தொண்டில் வளர்ச்சி பெற்றவனாக காணப்படலாம். பாக்குறதுக்கு அப்படி இருக்கலாம். நல்ல என்னது நாம போட்டுக்கலாம், ஜபம் எப்பவும் முடியும். சில பேர் எல்லாம் பார்க்கலாம் இல்லையா, இஸ்கான் டிவோட்டிஸா பார்க்கலாம், மாலையை போட்டு இப்படி கை உள்ள இருக்கும், வாய் எப்படி இருக்கும், நம்மளை பார்த்தாலும் இப்படி ஹாயை சொல்லுவாங்க, அப்புறம் ஏதோ பேசுவாங்க. நீ என்ன ஜபம் பண்ற? ஜபம்னா எப்படி இருக்கணும்? கண்ணை மூடின்னு இல்லையா பண்ணணும்? நீ கண்ணை மூடினா தானே பகவான் இதே தோணும். கண்ணை திறந்தா என்ன தெரியும்? அதனால அவங்களெல்லாம் வந்து வெரி டிஃபிகல்ட். என்னால எல்லாம் முடியாது. சோ பண்றாங்களா இருக்கும் அவங்க. சோ வந்து என்னது, ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றாமலேயே ஒருவன் உயர்தர பக்தி தொண்டில் வளர்ச்சி பெற்றவனாக காணப்படலாம். பாக்குறதுக்கு வேணா அந்த மாதிரி இருப்பான். அவ்வாறு இருந்தால் அவன் பக்தி தொண்டின் நிலையே அவனது முற்பிறவிலேயே அந்த மாதிரி இருந்தா என்ன, இதுல என்ன கொடுத்துருக்கனாக்கா, அப்பாவும் முதல்ல இருந்தே அவன் என்னது பகுனாம் ஜென்மனாம் வந்து முன்னாடில இருந்தே அவன் பண்ணியிருக்கான். அதோட இஃபெக்ட் தான் இப்ப தெரியறது. இல்லாட்டா இப்ப அவன் வந்து சடன்லி அவன் வந்து அவனோட முயற்சியில இதை இம்ப்ரூவ் ஆயிருக்கான்னு சொல்ல முடியாது. முற்பிறவிலேயே எழுதியுள்ளான் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அப்புறம் இப்போது இரண்டாவதாக செகண்ட் சான்ஸ். திரும்பி ஒரு மனித பிறவி கொடுத்திருக்கேன், திரும்பி ஒரு ஆன்மீகத்துல நுழையறதுக்கு உனக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்திருக்கேன். அந்த மாதிரி ததாமி புத்தி, அதான் சொல்லுவோமே, அந்த மாதிரி புத்தியை நான் கொடுத்திருக்கேன், திரும்பி வந்து ஆன்மீகத்தை வளர்ச்சி பெற அப்படின்னு சொல்லிட்டு பகவான் வந்து சான்ஸ் கொடுத்திருக்காரு. இரண்டாவதாக கிடைத்திருக்கும் நல்வாய்ப்பினால் அது மீண்டும் வளர்ச்சி பெற தொடங்குகிறது. அப்புறம் என்ன பார்த்தோம்? பக்தி தொண்டில் ஒருவன் தனது நிலையில் படிப்படியாக வளர்ச்சி பெறுகிறான் என்றால் அவ்வளர்ச்சி கிருஷ்ணரின் காரணமற்ற கருணையினாலேயே ஏற்படுகிறது. இன்னைக்கு நம்ம கிருஷ்ணா எல்லாம் சொல்றோம், இவ்வளவு எல்லாம் கிளாஸ் எல்லாம் காதெல்லாம் வந்து கேட்கறது, வாயெல்லாம் சொல்றது அப்படின்னா பகவானுடைய அருள் இருக்கு. அதனால் அவருடைய கருணையினால் தான் நமக்கு இதெல்லாம் புரிந்து கொள்ள முடியறது. அந்த அப்படி நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த இட்ஸ் ஆல் கிரேஸ், பகவானுடைய கிரேஸ். சோ பக்தி தொண்டில் நெறிமுறை கெட்டு நெறிமுறைக்கேற்ப வாழாதவனாக காணப்படின் யாரும் அவன் மீது குரோதம் கொள்ளக்கூடாது. பார்த்தா அந்த மாதிரி இல்லையோ, ஏதோ பண்றான் போறான், அந்த மாதிரி அந்த நெறிமுறைக்கேற்ப அவன் இல்லை, அந்த மாதிரி இருந்தாலும் அவனிடத்தில் நம்ம வந்து விரோதம் தான் காட்டக்கூடாது. அவன் வந்து படிப்படியா அவன் வந்து முன்னுக்கு வருவான். பகவான் கிருஷ்ணன் மற்றும் ஆன்மீக குருவின் பக்தி தொண்டில் வைக்கப்படும் மாறாத நம்பிக்கையானது ஒருவனை பக்தி தொண்டின் உயர்நிலைக்கு உயர்த்துகிறது. சோ அவனை வந்து உயர்த்திடும். சான்று என்னது கொடுத்திருக்கு? முழு நிலவு இருக்கு, ஒயிட் தான் அதுல, ஆனா உன்னிப்பா பார்த்தா பிளாக் டாட்ஸ் இருக்கும். இஸ் தட் பிளாக் டாட் வந்து அதோட வந்து பிரகாசத்தை வந்து மறைக்க முடியுமா? முடியாது.
அது பிளாக் டாட் இருக்கு, அவ்வளவுதான். அந்த மாதிரிதான் ஒருவனிடத்தில் பக்தி எல்லாம் பண்றான். ஆனா ஏதோ வேண்டாத சுகம் இருக்கு அவன்கிட்ட. அதனால அதை நம்ம வந்து மன்னித்து அவனை வந்து நல்லவனாவே ஏத்துக்கணும், டிவோட்டியா ஏத்துக்கணும். சோ அந்த மாதிரி சிறிய புள்ளிகள் சான்ற எனது முழுநிலவில் உள்ள ஒரு சில புள்ளிகள் ஒளியை தடுக்க முடியாது. அதுபோல் ஒரு சிறிய தவறு தவறாக பட வேண்டாம். இதைதான் நம்ம வந்து நேத்திக்கு படிச்சு முடிச்சோம். இன்னைக்கு சீக்கிரம் முடிக்கணும்னு நினைச்சு இதுலயே போய் எடுத்துட்டேன். நோ ப்ராப்ளம். ஆனா ஐ ஹோப் இட் வாஸ் ஃப்ரூட்ஃபுல். யூஸ்ஃபுல்லா இருந்ததா ரிவிஷன் பண்ணது? எஸ், யாரெல்லாம் படிக்கலாம்? யாரெல்லாம் படிக்கிறாள்? யூஸ்ஃபுல்லா இருந்தது மாதாஜி. யூஸ்ஃபுல்லா இருந்ததா? ஓகே. ஒரு சம்மரி பண்ணோம் தான் தோணித்து எனக்கு. ஓகே, யார் படிக்கிறீங்க? படிக்கிறீங்களா? லீலாவதி மாதாஜி படிக்கட்டுமா மாதாஜி? யார் நீங்க ஹரே படிக்கிறீங்க? கிருஷ்ணா, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்கோ. இறைவன் மீதான தூய அன்பில் செய்யப்படும் பக்தி தொண்டு. குறிப்பிட்ட உறவு முறையில் கிருஷ்ணர் மீது அன்பு செலுத்துவதற்கான ஒருவனது விருப்பம் தீவிரமடையும் பொழுது அது இறைவன் மீதான தூய காதலாக அறியப்படுகிறது. ஆரம்பத்தில் ஒரு பக்தன் தனது ஆன்மீக குருவின் கட்டளையின் பேரில் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளில் ஈடுபடுகிறான். அதன் மூலம் அவன் எல்லா உலகியல் மாசுகளிலிருந்தும் தூய்மை அடையும் பொழுது பக்தி தொண்டின் மீது அவனுடைய பற்றும் சுவையும் வளர்ச்சி பெறுகிறது. இச்சுவையும் பற்றும் கால கிராமத்தில் படிப்படியாக தீவிரமடையும் பொழுது அது காதலாக மாறுகிறது. காதல் என்னும் வார்த்தை உண்மையில் முழுமுதற் கடவுளோடு கொள்ளும் உறவுக்கு மட்டுமே பொருந்துவதாகும். உறவுக்கும் காதலுக்கும் தொடர்பே இல்லை. உலகில் காதல் என்னும் பெயரில் செய்யப்படுவதெல்லாம் காமமின்றி வேறில்லை. காதலுக்கும் காமத்திற்கும் பொன்னுக்கும் இரும்புக்கும் இடையில் உள்ளது போல் கடலளவு வித்தியாசம் உள்ளது. நாரத பஞ்சாத்தரத்தில் காமமானது முற்றிலும் முழுமுதற் கடவுளிடம் மாற்றப்பட்டு உறவு என்பது முற்றிலும் அவர் மீது ஏற்பட்டதென்றால் அதுவே தூய காதலாக மிகச்சிறந்த மகான்களான பீஷ்மர், பிரகலாதர், உத்தவர், நாரதர் போன்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று சொல்லப்பட்டுள்ளது. முழுமுதற் கடவுளின் காதல் என்பது பிறர் ஒருவன் மீது வைத்திருக்கும் காதல் அனைத்தையும் முற்றிலும் துறப்பதாகும் என்று பீஷ்மரை பொறுத்தமட்டில் பிறர் மீது வைத்திருக்கும் எல்லா உறவுகளையும் புறக்கணித்துவிட்டு ஒருவன் மீது பாசம் அனைத்தையும் வைப்பது காதலாகும். இத்தூய காதலானது இரண்டு நிலையில் முழுமுதற் கடவுளிடம் மாற்றப்படுகிறது. ஒன்று மெய்மறந்தரினால், மற்றொன்று முழுமுதற் கடவுளின் காரணமற்ற கருணையினால். படிக்கட்டுமா மாதாஜி? அடுத்தது இன்னும் கொஞ்சம் படிங்க. மெய்மறுத்தல். முழுமுதற் கடவுள் மீதான மெய்மறந்த காதலானது ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் சாஸ்திரங்களில் உள்ள பக்தி தொண்டிற்கான ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடிப்பதால் மிகவும் ஆற்றலுடன் தூண்டப்படுகிறது. ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 2ஆம் அத்தியாயம் 40வது ஸ்லோகத்தில் பக்தி தொண்டில் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதனால் உண்டாகும் மெய்மறந்த காதலை பற்றி விளக்கப்பட்டுள்ளது. அதில் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றும் காலத்தில் ஒரு பக்தன் அவனது இயற்கையான கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறுகிறான். அதனால் அவன் மென்மையான இதயம் பெற்று ஒரு பைத்தியக்காரனை போல் பாடவும் ஆடவும் செய்கிறான். பகவானின் புனித நாமத்தை ஓதும் பொழுது அவன் சில சமயம் பாடுகிறான், சில சமயம் பிறரை பற்றி கவலைப்படாமல் ஒரு பைத்தியக்காரனை போல் ஆடுகிறான் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. பத்ம புராணத்தில் தானே ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ இறைவன் மீதான இப்போ நம்ம கடைசி சாப்டர்ல என்ன பார்க்க போறோம்? இறைவன் மீதான தூய அன்பில் செய்யப்படும் பக்தி தொண்டு எப்படி நம்ம செய்யலாம் பகவான் இடத்தில்? அந்த மாதிரி ஒரு அன்பு, தூய அன்பு வந்து எப்படி பகவானுக்கு எந்த மாதிரி தொண்டு புரிந்தா அந்த வந்து தூய அன்பு வெளிப்பட முடியும். சோ ஒரு குறிப்பிட்ட உறவு முறையில் கிருஷ்ணன் மீது அன்பு செலுத்துவதற்கான ஒருவனது விருப்பம் தீவிரமடையும் போது பகவானிடத்தில் எனக்கு ரொம்ப அன்பு, எனக்கு வந்து அவருக்கு என்ன கொடுக்கணும், என்ன பண்ணணும், எனக்கு ஏதோ பண்ணணும், அவரை திருப்திப்படுத்துறதுக்கு. ஏன்னா அந்யாபிலாஷிதா சூன்யம், அத பகவானுக்கு ஆணுகூலேன்னு கிருஷ்ணானும் பகவானுக்கு எது பிடிக்குமோ அதை நான் எனக்கு பண்ணணும். பகவானுக்கு எப்படி நான் வந்து அழகுபடுத்தினா பகவான் இன்னும் அழகா இருப்பார். அந்த விக்கிரகத்துக்கெல்லாம் நம்ம இதெல்லாம் போட்டோம்னா எவ்வளவு நல்லா இருக்கும். நல்ல துளசி மாலையெல்லாம் போட்டோம்னா எவ்வளவு அழகா இருக்கும். இந்த மாதிரி நம்ம பார்த்து பண்ணும்போது அன்பு பெருகிறது. சோ கிருஷ்ணன் மீது அன்பு செலுத்துவதற்கான ஒருவனது விருப்பம் தீவிரமடைகிறது.
போரும் ஆக மாட்டேங்கிறது. இன்னும் நல்லா பண்ணும், இன்னும் நல்லா அந்த மாதிரி பண்ணும்போது அது இறைவன் மீதான தூய காதலாக அறியப்படுகிறது. அதுதான் காதல். ஆனா இப்ப நம்ம பௌதிக உலகத்துல காதல்னா என்னது? நீ என்ன கொடுத்தா எனக்கு காதல் வரும். நான் ஒண்ணு கொடுக்குறேன், அடுத்து நீ கொடுத்தியா, நீ கொடுக்கல பத்தியா, போச்சு காதல் போச்சு. மறந்துட்டேன் அப்படின்னு சொன்னா போச்சு. அப்போ காதலே கிடையாது. இங்கெல்லாம் என்னது? கிவ் அண்ட் டேக் பாலிசி. சோ இதெல்லாம் பௌதிகமானதெல்லாம் இட்ஸ் நாட் ட்ரூ காதல் அட் ஆல். இதெல்லாம் வந்து பாசாங்குத்தனமான காதல். ஒன்லி என்னது? அட்ராக்ஷன் ஃபார் த ஸ்கின், ஃபார் த டச், ஃபார் த ஸ்பீச். யாரோ நல்லா ஸ்வீட்டா பேசுறாங்க, ஓ சவுண்ட் எவ்வளவு அழகா இருக்குல்ல, அதை கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால ஒரு காதல். பார்த்தா ஒரு காதல், கேட்டால் ஒரு காதல், அந்த மாதிரி. ஆனா இறைவன் மீது என்னது? அவருக்கு தொண்டு புரிந்து அவருக்கு திருப்திப்படுத்துறா போல ஒரு நம்ம இது செய்கை, நம்மளோட செய்கை இருந்ததுன்னா அதுதான் தூய காதலாக அறியப்படுகிறது. ஆரம்பத்தில் ஒரு பக்தன் எப்படி இருக்கான்? தனது ஆன்மீக குருவின் கட்டளையின் பேரில் பக்தி தொண்டில் ஒழுங்குமுறை விதிகளை ஈடுபடுகிறான். சொன்னாங்க, இப்ப 18 days கோர்ஸ் வந்தீங்க, லெவல் 2ல நம்ம பண்ணமா, ஓகே ஜபம் பண்ற. அப்போ அன்பு வருமா? வராது. பண்ண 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 நம்ம அதுல முங்கதான் வந்து ஊறி போயிடுறோம். நம்ம ஊறுகாய் எல்லாம், நம்ம மாங்காய் எல்லாம் இது போடுவோம் இல்லையா, அச்சார், என்னது ஊறுகாய் எல்லாம் போட்டா என்னது? இமிடியேட்டா அந்த டேஸ்ட் வராது. அது ஊறதான் டேஸ்ட் வரும். அது மாதிரி நம்மளோட பக்தியும் எப்படி பகவானுக்கு தொண்டு புரிந்துதான் அதுல உள்ள அந்த ஒரு ரசத்தையே நம்ம வந்து அனுபவிக்க முடியும். ரசம்னா நாட்டம், சாப்பாடு ரசம் இல்ல, அதோட என்னது நெக் என்ன சொல்லுவா அதுக்கு, ஃப்ராக்ரன்ஸ் சொல்லலாம், இல்ல அதோட எசன்ஸ் பகவான் இடத்துல உள்ள அன்பை நம்ம வந்து புரிஞ்சு கொள்ள முடியும். ஆனா இனிஷியலி என்ன பண்றோம்? நம்ம ஆன்மீக குரு சொல்றாங்க, அதை நம்ம பண்ணுவோம். அதன் மூலம் அவன் எல்லா உலகில் மாசுக்களில் இருந்தும் தூய்மை அடையும் பொழுது, அதே ஒன்லி ஜஸ்ட் பேசிக் ஸ்டெப் தான். மாசுக்கள்ல தூய்மை என்ன மாசு? காலையில ஏந்துக்கணும், பங்களாரதி பாக்குறது. ஓ இல்ல எனக்கு தூக்கமா வருதுன்னா ஓகே தூங்கு. இல்ல அந்த மாசுல இருந்து நான் ஏந்துக்கணும், அந்த தமோ குணத்துல இருந்து நான் ஏந்துக்கணும். அப்ப பண்ணு, கொஞ்சம் முயற்சி பண்ணு, கஷ்டமா தான் இருக்கும் முதல்ல, அப்புறம் பழகி போயிடும். எப்படப்ப காலையில வரும், காலையில எப்படப்ப நான் பகவான் மூர்த்தியை பார்ப்பேன், எப்போ நான் அதுக்கு முன்னாடி கொஞ்சம் ஜபம் பண்ணுவேன், அப்புறம் ஜபம், இந்த மாதிரி ஒரு தோணல் தான் வந்துட்டே இருக்கும். சோ மாசுக்கள்ல இருந்து அவன் வந்து விடுதலை ஆகும். சோ அவன் எல்லா உலகில் மாசுக்களில் இருந்து தூய்மை அடையும் பொழுது பக்தி தொண்டின் மீது அவனுடைய பற்றும் சுவையும் வளர்ச்சி பெறுகிறது. இது அவனே வந்து ஒரு இது டெஸ்ட் வச்சுக்கலாம். முன்னாடி எப்படி இருந்தேன், இப்ப எனக்கு எவ்வளவு பற்று வந்து விட்டது, அப்ப எனக்கு பகவான் இடத்தில் அன்பு வளர்ந்து விட்டதுன்னு சொல்லிட்டு அவனே வந்து கணிச்சுக்கலாம். இச்சுவையும் பற்றும் காலக்கிரமத்தில் படிப்படியாக தீவிரம் அடைகிறது. கொஞ்சம் கொஞ்சமா தீவிரமாறுது. முன்னால வெறும் பால் தான் வச்சிருந்தேன், இப்ப அப்படி இல்ல, பால் கூட ஏதோ டிஃபன் வைக்கிறேன், அப்புறம் ஹோல் டே அவ்வளவுதான். இல்ல அப்புறம் என்ன பண்ணேன், நான் சாப்பாடு பண்றேனே அதையும் வைக்கிறேன், அப்புறம் சாயந்தரம் பண்றேன், அது பண்றேன், அப்புறம் ஜபம் இன்க்ரீஸ் பண்ணிருக்கேன், கோயிலுக்கும் போறேன், வர நான் கோயிலுக்கும் போறேன், ஏதோ ஒரு இன்க்ரீஸ் பண்ணிட்டே இருக்கான். சோ அவனுடைய இது என்னது? காலக்கிரமத்தில்னா இந்த ஆஸ் த டைம் கோஸ் அவனுடைய பக்தி என்னது? இன்க்ரீஸ் ஆகிட்டே வருது. காலக்கிரமத்தில் படிப்படியாக தீவிரம் அடைகிறது. அந்த மாதிரி அடையும் பொழுது ஒரு காதலாக அது வந்து என்ன ஆகுது? காதலாக மாறுகிறது. அதுதான் காதல். ஆக்சுவலி காதல் என்னும் வார்த்தை உண்மையில் முழுமுதல் கடவுளோடு கொள்ளும் உறவுக்கு மட்டுமே பொருந்துவதாகும். அப்புறம் உலகுக்கும் காதலுக்கும் தொடர்பே இல்லை. உலகில் காதல் என்னும் பெயரில் செய்யப்படுவதெல்லாம் காமம் இன்றி வேறில்லை. காமம் தான். அதுக்கு வந்து காமம் தான் சொல்ல, அதுக்கெல்லாம் காதல் எல்லாம் சொல்லவே முடியாது. ஏன்னா அது வந்து கிவ் அண்ட் டேக் பாலிசியில தான் இருக்கும். இல்லாட்டா யாரு ஆசிட் எல்லாம் போடுறான்? ஒரு காலத்துல நான் ஐயோ நீ இல்லாம நான் இல்லை, நீ இன்றி நான் இல்லை கண்ணே, நான் இன்றி நீ இல்லை கண்ணே, அந்த மாதிரி எல்லாம் பாட்டெல்லாம் இருக்கும். அப்புறம் பார்த்தா டைவர்ஸ்ல போய் முடியும். அது எப்படி? அந்த ஒரு காலத்துல நீ அப்படி பேசியிருந்தா அதே ஆளு தானே நான், அதே கண்ணு மூக்கு அதே ஹைட் எல்லாம் தானே, இன்னைக்கு சடன்லி உனக்கு இவ்வளவு ஹேட்ரட் வந்து என்ன கொலை பண்ற, துண்டு துண்டா வெட்டி ஃப்ரிட்ஜ்ல வச்சிருக்கேன், ஒரு இடத்துல போயிட்டு என்னெல்லாம் நியூஸ் கேட்கும் போதுல இவன்னா எப்படி லவ், ஹவு கேன் தி லவ் சம்படி அண்ட் கில் ஆல்சோ அப்படின்னு நமக்கு தோணும். அப்ப என்ன அவளுக்கு அந்த லவ்னா என்ன இருந்தது? ஏதோ கிவ் அண்ட் டேக். எனக்கு நீ அதை கொடுக்கறியா, as long as you keep giving me, எனக்கு உன்னை பிடிக்கும். என்னைக்கு நீ அதை நோ சொல்றியோ அப்ப எனக்கு பிடிக்கல, அப்ப ஆசிட் ஊத்து, கட் பண்ணு, அந்த மாதிரி லெவல். அப்ப அதெல்லாம் காதலே கிடையாது. காதல்ங்கிறது ஒன்லி கடவுள் இடத்தில் தான். பாக்கி இந்த இதுல என்னது? காமம் தான். நம்மளுடைய உலக இதுல நம்ம ஒரு லவ் பண்றோம் அப்படின்னா அதெல்லாம் ஒன்லி காமம் தான். அதின்றி வேற இல்லை அப்படின்னு. காதலுக்கும் காமத்திற்கும் பொன்னுக்கும் இரும்புக்கும் உள்ள வித்தியாசம் எப்படி நம்ம எப்படி டிஃபரன்ஷியேட் பண்ணனா, ஒரு ரெண்டுமே மெட்டல் தானே. ஒரு கோல்டும் மெட்டல் தான், இரும்பும் மெட்டல் தான். பட் ரெண்டுத்துக்கும் எவ்வளவு டிஃபரன்ஸ் இருக்கும். ஒரு பித்தளை, பித்தளை நல்லா ஜொலிக்கிற, நல்லா தேய்ச்சி பீத்தாம்பரி எல்லாம் போட்டு நல்லா புளி உப்பெல்லாம் போட்டு தேய்ச்சி நான் நல்லா பளபளான்னு வச்சிருக்கேன். கோல்டு ரெண்டு சேம் ஆகுமா? இல்லை. கோல்டு இஸ் ஆல்வேஸ் கோல்டு, எவர் ஷைனிங் மெட்டல் அது. இதெல்லாம் போயிடும் இல்லையா? அது மாதிரி ரெண்டுத்துக்கும் நம்ம வந்து ஈக்குவேட்டே பண்ண முடியாது. இரும்புக்கும் இடையில் உள்ள பொன்னுக்கும் இரும்புக்கும் இடையில் உள்ளது போல் கடல் அளவு வித்தியாசம் உள்ளது.
போத் ஆர் வெரி டிஃப்ரெண்ட். நாரத பஞ்சராத்திரத்தில் காமமானது முற்றிலும் முழுமுதற் கடவுளிடம் மாற்றப்பட்டு உறவு என்பது முற்றிலும் அவர் மீது ஏற்பட்டதென்றால் அதுவே தூய காதலாக மிக சிறந்த மகான்கள் யாரு? பீஷ்மர், பிரகலாதர், உத்தவர், நாரதர் போன்றவர்களால் ஏற்றுக்கொள்ளப்பட்டிருக்கிறது என்று சொல்லுவோம். அப்ப நாரத பஞ்சராத்திரத்துல இதெல்லாம் சொல்லியிருக்கு அப்படின்றாங்க. முழுமுதற் கடவுளின் காதல் என்பது பிறர் ஒருவன் மீது வைத்திருக்கும் காதல் அனைத்தையும் முற்றிலும் துறப்பதாகும். அப்படின்னா ஐ லைக் யூ, வை? பிகாஸ் யூ ஆர் கிவிங் மீ. நோ, அது வந்து இந்த பௌதிக விஷயம் தான். ஐ லைக் பகவான் பிகாஸ் ஐ ஹாவ் டு கீப் ஹிம் ஹாப்பி. இது நம்ம கோபிகளுக்கு எல்லாம் பகவான் இடத்துல இவ்வளவு காதல்னா என்னன்னா, பகவான் எனக்கு என்ன கொடுக்கறான்ல இல்ல, ஐ லைக் பகவான் பிகாஸ் ஐ வாண்ட் டு கீப் ஹிம் ஹாப்பி. என்னுடைய காதல் என்னன்னா, நீக்கு வந்து யார் இடத்தில் நான் காதல் கொண்டிருக்கேனோ அவர்களை திருப்திப்படுத்தணும், அவருக்கு என்ன பிடிக்குமோ அது பண்ணும். அதுதான் காதல். நம்ம பௌதிக விஷயத்துல அது முடியுமா? பண்ணுவோம், ஸ்டார்டிங்ல அப்படிதான் இருக்கும். அப்புறம் ஒரு டைம், 2 டைம், 1 டைம், 5 டைம், 10 டைம் என்ன பண்ணுவோம். அப்புறம் நானே கொடுத்துட்டு இருக்கேன், நானே அவரை வந்து பார்த்துட்டு இருக்கேன், அங்கே ஒண்ணும் வரதாவே இல்லையே. ஹி இஸ் நாட் பாதர் டு ஈவன் ஆஸ்க் மீ ஹவ் ஆர் யூ. அது எப்படி எப்போ நமக்கு ஒரு அப்புறம் வந்துடும் ஆவேசம். இவ்வளவு நான் வந்து உங்களை கவனிச்சுக்கிறேன், நீங்க ஒரு வாட்டி கூட என்ன வந்து பாத்துக்கவே மாட்டேங்கிறீங்க, ஒண்ணு அப்படியெல்லாம் ஆரம்பிச்சிருவீங்க. சோ இதெல்லாம் நமக்கு காமம் தான். ஆனா அங்க எப்படி பகவான் இடத்தில் நம்ம வந்து பகவானை திருப்திப்படுறதுக்கு, அதுதான் காதல். நம்ம வந்து யாரை லவ் பண்றோமோ அவங்களை திருப்திப்படுத்துறது ஒரு செயல் தான் வந்து காதல். முழுமுதற் கடவுளின் காதல் என்பது பிறர் ஒருவன் மீது வைத்திருக்கும் காதல் அனைத்தையும் முற்றிலும் துறப்பதாகும் என்று பீஷ்மனை பொறுத்த மட்டில் பிறர் மீது வைத்திருக்கும் எல்லா உறவுகளையும் புறக்கணித்து விட்டு ஒருவன் மீது பாசம் அனைத்தையும் வைப்பது காதலாகும். பாக்கி எல்லாமே இம்மெட்டீரியல். வேற ஒரு ரிலேஷன்ஷிப் இருக்கு, பேரளவுல இருக்கு, அதெல்லாம் டிட்டாச் தான். நான் இருக்கேன், ஒரு வீட்டுல இருக்கேன், அதனால எல்லாத்தையும் ஒரு சமைக்கிறேன், எல்லாரும் அப்படி ஹலோ எல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஆனா என்னுடைய மனசார எனக்கு யாரை ரொம்ப பிடிக்கும், ஏன்னா என் கூடயே இருக்கிறது யாரு? கிருஷ்ணன். சின்ன வயசுலேருந்து ஒருத்தரா கழண்டு போயாச்சு, ஒருத்தரா இறந்து போயிடுறாங்க. ஆனா கிருஷ்ணர் தான் ஒருத்தர் என் கூடயே இருக்காரு. நான் சொன்னதெல்லாம் கோபம் வந்தாலும் கேட்டுக்கிறாரு, கோபம் வந்தாலும் பகவானை சொல்லலாம், என்ன வேணும் சொல்லலாம், அவர் கேட்டு பார்ப்போம். ஆனா எனக்கு கூட ஒரு துணையா இருக்கிறது அந்த ஒரு கடவுள் தான். சோ அந்த மாதிரி பாக்கி எல்லா உறவுகளையும் புறக்கணித்து விட்டு ஒருவன் மீது பாசம் அனைத்தையும் வைப்பதுதான் காதல். அது யார் அந்த ஒருவன்? கிருஷ்ணர் தான். ஏன்னா அவர் விட்டு போக மாட்டார். ஏன்னா அவர் தான் சொல்றார், அவர் சொன்னதுனால்தான் நம்ம சொல்றோம். என்னுடைய பக்தர்கள் என்னைக்குமே வந்து அழிந்து போக மாட்டார்கள், இதை வந்து நீ தைரியமா சொல்லின்னு சொன்னா அதை தான் நம்ம வந்து திருப்பி சொல்றோம். அதனால கிருஷ்ணர் இஸ் ஆல்வேஸ் அவர்ஸ். அவர் தான் நம்மளுடைய உற்ற நண்பர். இத்தூய காதலானது 2 நிலையில் முழுமுதற் கடவுளிடம் மாற்றப்படுகிறது. ஒன்று மெய்மறந்த நிலையில், மெய்மறுத்தலினால், மற்றொன்று முழுமுதற் கடவுளின் காரணமற்ற கருணையினால். சோ நம்ம வித்தவுட் நம்ம கான்சியஸ்ல அப்படியே பகவானை வந்து நினைவு கொள்றது. சோ அந்த மாதிரி கடவுளிடம் நம்ம வந்து வித்தவுட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்றது இல்லை, ஆட்டோமேட்டிக்கலி நம்ம வந்து இருந்து ராகானு பக்தி நம்ம இதெல்லாம் படிச்சோமே அந்த மாதிரி. மற்றொன்று முழுமுதற் கடவுளின் காரணமற்ற கருணையினால் நமக்கு வந்து இதெல்லாம் ஏற்படுறது. மெய்மறத்தல், இப்ப அது வந்து டீட்டெயிலா இங்க படிக்கலாம். முழுமுதற் கடவுள் மீதான மெய்மறந்த காதலானது ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் சாஸ்திரங்களில் உள்ள பக்தி தொண்டிற்கான ஒழுங்குமுறை விதிகளை கடைபிடிப்பதால். இப்போ ஸ்டார்டிங் 18 days கோர்ஸ்லயே ஆரம்பிச்சாச்சு. ஜபா பண்ணுங்க, ஹரே கிருஷ்ணா. அதுக்கு முன்னாடி பஞ்ச தத்துவ மந்திரம் சொல்லணும், தெரியாது அப்படின்னா நம்ம சொல்லிக் கொடுக்குறோம். ஆஸ் அன் அட்மின் நம்ம வந்து அட்மினா சொல்லிக் கொடுக்கலாம், டீச்சராகவும் சொல்லிக் கொடுப்பாங்க. அவங்களுக்கு தெரியாது, அதெல்லாம் நம்ம சொல்லும் போது படிப்படியா அவங்க வராங்க. அந்த மாதிரி வந்து ஒழுங்கு விதிமுறைகள்லாம் நம்ம வந்து சொல்லிக் கொடுக்கும்போது அது மாதிரி கடைபிடித்தால் மிகவும் ஆற்றலுடன் தூண்டப்படுகிறது. அப்போ அவங்க எழுச்சி, அவனுக்கு வந்து மெதுவா அவனுக்கு வந்து இந்த ஆன்மீகத்துல ஒரு நாட்டம் வருது. ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 2ஆம் அத்தியாயத்தில் 40வது ஸ்லோகத்தில் பக்தி தொண்டில் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவதனால் உண்டாகும் மெய்மறந்த காதலை பற்றி விளக்கப்பட்டார். அங்க வந்து மெய்மறந்த காதல் 11ஆம் காண்டம் உத்தவரோட இதுல வந்து அந்த எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கு. அதில் பக்தி தொண்டில் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றும் காலத்தில் ஒரு பக்தன் அவனது இயற்கையான கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறுகிறான். ஆட்டோமேட்டிக்கா நாட் பி டாட் இதை பண்ணு அதை பண்ணு, இல்லை, அவனுக்கு ஆட்டோமேட்டிக்கா வந்தாச்சு. இஸ் ஜஸ்ட் டூயிங். அவன் இப்படியே இப்ப நம்ம பிரீத் பண்றோம், நம்ம வந்து நினைச்சு நான் பிரீத் பண்ண மறந்து போயிட்டேன், ஒண்ணும் இல்லை, அது ஆட்டோமேட்டிக்லி கோஸ். அது போல அவனோட பக்தி ஒண்ணது, பக்தி தொண்டா அவன் வந்து ஆட்டோமேட்டிக்கா அப்படியே வந்து அவன் அறியாமையே அவன் பண்ணிட்டு. சோ விதிகளை பின்பற்றும் காலத்தில் ஒரு பக்தன் அவனது இயற்கையான கிருஷ்ண உணர்வில் வளர்ச்சி பெறுகிறான். அதனால் அவன் மென்மையான இதயம் பெற்று, அப்ப அந்த மாதிரி பக்தர்கள் எப்படி இருப்பாங்க? கடாரப்படா நாம பேசுறவங்க எல்லாம் பேச மாட்டாங்க. நானும் நினைச்சுட்டு இருக்கேன், எப்போ நான் தூய பக்தனாவே, என்னோட வாய்ஸ் எல்லாம் நல்ல ஒரு எப்பவுமே சாந்தமா பேசணும், வரமாட்டேங்க. நடுநடுல ஆவேசம் வந்து விடுது. அப்போ இன்னும் நிறைய பக்குவப்படணும்னு அர்த்தம். அதனாலதான் நான் விடுறதா இல்லை.
நான் இந்த பாதையை விடுறதா இல்ல. ஏன்னா எனக்கும் வந்து நல்ல ஒரு ஆன்மீகத்துல முன்னேறணும்னு ஆசை. அதனாலதான் நான் திரும்பி திரும்பி இதுலயே இருந்து நம்ம இன்னும் நல்லா முயற்சி எடுக்கணும், இன்னும் வந்து நல்ல தூய பக்தனா மாறணும்னு சொல்லிட்டு ஒரு ஆர்வம். பேச்சிலேயே சில பேர் ரொம்ப நயமா பேசுவாங்க, பேச்சுல ஹார்ஷ்னஸே வராது. ஓகே. சோ வந்து அவன் மீது இதயம் எப்படி இருக்கும்? மென்மையான இதயம் பெற்று ஒரு பைத்தியக்காரனை போல் பாடவும் ஆடவும் செய்கிறான். அந்த மாதிரி உள்ள வந்தது. அவன் பாடுறானா, துணி போட்டுட்டு இருக்கானா, இல்லையா ஒண்ணும் தெரியாது. அப்படியே பகவானுடைய நினைப்புல இருந்து பாட ஆரம்பிச்சிடும். பகவான் நினைப்புல ஆடவும் செய்யறான். அப்படிதான் வந்து சைத்தன்ய மகாபிரபு அந்த மாதிரி ஆடிதான் எல்லாம் அனிமல்ஸ் எல்லாம் ஆட ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா இப்ப என்ன ஆயிடுதுனாக்கா கர்பா டான்ஸ் நீங்க பார்க்கலாம். நவராத்திரி போது எங்க வேணா பார்த்தாலும் ஒரு கர்பா டான்ஸ். குஜராத்திக்காரங்க தான் இங்க ஆடுறாங்க பாத்தீங்கன்னா, எல்லாருக்கும் அது ஒரு டைம் பாஸ் ஆயிடுது. சோ டான்ஸ் இன் ஃப்ரண்ட் ஆஃப் காட்னா அது ஆட்டோமேட்டிக்கா வரணும். அப்படியே எதிர்த்து இப்ப நம்ம வந்து இப்ப நீங்க ஸ்லோகம் முடிக்கும் இப்படி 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 பண்றோம். அது வரும் ஒரு ஆட்டோமேட்டிக்கா அந்த ஜூல்னேக்கா எஃபெக்ட். தட் இஸ் அப்படி ஒரு ஃப்ளோ. அந்த ஃப்ளோல வந்து ஆனா பைத்தியக்காரத்தனமா வந்து ஆடவும் பாடவும் செய்ய ஆரம்பிச்சிடும். அவனுக்கு வந்து ஐயோ நான் இப்படி பிஹேவ் பண்றேன், வாட் அதர்ஸ் வில் திங்க், அதெல்லாம் அவனுக்கு நினைவே இருக்காது. ஐ வில் நாட் பி இன் இஸ் பாடி கான்சியஸாவே இருக்க மாட்டான். பகவானின் புனித நாமத்தை ஓதும் போது அவன் சில சமயம் பாடுகிறான், சில சமயம் பிறரை பற்றி கவலைப்படாமல் ஒரு பைத்தியக்காரனை போல் ஆடுகிறான். வாட் அதர்ஸ் வில் திங்க் ஆஃப் மீ, நான் இப்படி எல்லாம் பண்ணுவேன் அதெல்லாம் அவனுக்கு தெரியாது என்று குறிப்பிடப்பட்டிருக்கிறது. எஸ், நெக்ஸ்ட் யார் படிக்கிறீங்க? படிங்க. நான் படிக்கிறேன் மாதாஜி. படிங்க, ஃப்ரீயா ஹரே இருக்கணும். கிருஷ்ணா. படிங்க. பத்ம புராணத்தில் பத்ம புராணத்தில் தானே பீரிட்டெழும் பாசத்தில் பிறக்கும் மெய்மறந்த காதலை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. எழில்முகம் வாய்ந்த சந்திரகாந்தி எனும் கன்னிப்பெண் கிருஷ்ணரையே தன் கணவனாக அடைய வேண்டும் என்பதற்காக பிரம்மச்சரியம் காத்து வந்தாள். அவள் எப்போதும் பகவானின் திருவுருவத்தையே தியானித்துக் கொண்டும் அவரது கீர்த்திகளை பாடிக்கொண்டும் இருந்தாள். அவள் வேறு எவரையும் தனது கணவனாக அடைய விரும்பவில்லை. பகவான் கிருஷ்ணரே தனது கணவராக வர வேண்டும் என்பதில் அவள் உறுதியாக இருந்தாள். பகவானின் விசேஷ கருணை. ஒரு பக்தன் மெய்மறந்த காதலில் எப்போதும் பகவானுடன் தொடர்புடையவனாக காணப்பட்டான் என்றால் அவனது அந்நிலையானது பகவானது விசேஷ கருணையினால் அவனுக்கு அளிக்கப்பட்டிருக்கிறது என்று அறிதல் வேண்டும். இவ்விசேஷ கருணைக்கு உதாரணம் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் காண்டம் 12ஆம் அத்தியாயம் 7வது ஸ்லோகத்தில் காணப்படுகிறது. அதில் பகவான் கிருஷ்ணர் உத்தவரிடம் கூறுகிறார், என்னை அடைவதற்காக விருந்தாவனத்தில் உள்ள கோபியர்கள் வேதங்களை கற்றதில்லை, புண்ணிய தலங்களுக்கு யாத்திரை சென்றதில்லை, பயபக்தியுடன் உரிய விதிகளை பின்பற்றியதில்லை, எவ்விதமான தவமும் செய்ததில்லை. என்னுடன் கொண்ட தொடர்பினால் மட்டுமே பக்தி தொண்டின் நிறைவு நிலையை அவர்கள் எய்த பெற்றனர். பத்மபுராணத்தின் சந்திரகாந்தி மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தின் கோபியர்களின் உதாரணத்திலிருந்து எப்போதும் கிருஷ்ணரையே சிந்தித்து எப்போதும் அவரது கீர்த்தனைகளையே தன்னை மறந்த காதலில் பாடிக்கொண்டிருக்கும் ஒரு பக்தன் அவன் எந்நிலையில் இருந்தாலும் கிருஷ்ணரின் விசேஷ கருணையினால் மாறாத பக்தி காதலில் உயர்நிலையினை எய்துகிறான் என்று தெரிகிறது. இது ஸ்ரீமத் பாகவதத்திலும் கூட உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பரமபுருஷ பகவான் ஹரியை ஒருவன் வழிபட்டு போற்றி காதலித்தான் என்றால் அவன் எல்லா வகையான தவங்களையும் விரதங்களையும் ஆத்ம உணர்வுக்கான வழிமுறைகளையும் நிறைவேற்றி விட்டவனாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். இதற்கு மாறாக எல்லா விதமான தவங்களையும் விரதங்களையும் யோகாசனங்களையும் மேற்கொண்டாலும் ஹரியின் மீதான காதலில் ஒருவனால் வளர்ச்சி பெற முடியவில்லை என்றால் அவனது செயல்கள் அனைத்தும் பயனற்றவை என்றே கருதப்படும். ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரை தனது அகத்திலும் புறத்திலும் கண்காணிக்கின்றான் என்றால் அவன் எல்லா விதமான தவங்களையும் ஆத்ம உணர்வுக்கான விரதங்களையும் கடந்து வந்தவனாக கருதப்படுகிறான். எல்லா விதமான தவங்களையும் விரதங்களையும் செய்த பிறகும் ஒருவனால் கிருஷ்ணரை அகத்திலும் புறத்திலும் காண முடியவில்லை என்றால் அவன் பயனின்றி தனது செயல்களை செய்திருக்கிறான் என்றே பொருளாகும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சோ பியூட்டிஃபுல்லி எக்ஸ்பிளைன் இல்லையா? கோபியர்கள்லாம் எப்படி லவ் பண்றாங்க அப்படி. ஓகே, பத்ம புராணத்தை இது ஆக்சுவலி மாதாஜி படிச்சிருக்கலாம். ஓகே, நான் இந்த இது பார்க்கல. ஓகே, அப்ப பத்ம புராணத்துல என்ன எழுதியிருக்கு? தானே பீரிட்டெழும், அப்படியே ஆட்டோமேட்டிக்கா வருது. ஊற்று ஊற்று சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி அப்படியே ஊறுறது உள்ள அந்த மாதிரி பாசம். அந்த மாதிரி பிறக்கும் மெய்மறந்த காதலை பற்றி குறிப்பிடப்பட்டுள்ளது. இதுல பத்ம புராணத்துல கொடுத்திருக்காங்க. எழில் முகம் வாய்ந்த சந்திரகாந்தி, அது ஒரு ஸ்டோரி. அது என்ன எனக்கு தெரியாது, இதை போட்டிருக்கிறத தான் படிக்கும். அந்த மாதிரி அந்த ஒரு கன்னிப்பெண் வந்து கிருஷ்ணரையே தன் கணவனாக அழைப்பு. நம்ம இதுல கூட இருக்கே கோதை நாச்சியார் இல்லையா, சின்ன வயசுல இருந்தே அந்த மாதிரி எல்லாம் பண்ணி அந்த அப்பா மாலை என்னது மாலை உண்டாக்கி
அதை அவ போட்டு பாக்குறான், நான் எவ்வளவு அழகா இருக்கேன்னா அப்படின்னு. ஐயோ அதெல்லாம் போட்டுக்காதே எப்படி. அவர் வந்து தடுத்து நிறுத்தினாலும் அவர் டெய்லி அதை போட்டு பார்த்து கண்ணாடியை பார்த்து அவ வந்து ஆனந்தம் அடைகிறான். ஆனா கிருஷ்ணர் ஏத்துக்கிறார். எங்க அந்த மாலை தான் எனக்கு வேணும், அவ போட்டுன்ற அந்த மாலை தான் எனக்கு வேணும். சரி, இந்த மாதிரி ஸ்டோரி நம்ம நிறைய இடத்துல பார்க்கலாம். சோ என்ன அதுல என்ன தெரியறதுன்னா பக்தி தான் தெரியுது, நல்ல பக்தி அவங்களுக்கு. சோ சந்திரகாந்தி அவளுக்கும் எப்படி கன்னிப்பெண் கிருஷ்ணரே தன் கணவனாக அடைய வேண்டும் என்பதற்காக பிரம்மச்சரியம் காத்து வந்தாள். வந்து ரொம்ப தூய அன்பு எல்லாம். பிரம்மச்சரியம்னா எனக்கு ரொம்ப அந்த இது பிரம்மச்சரியம்னா எஸ் யூ கேன் அண்டர்ஸ்டாண்ட். அந்த மாதிரி எப்பவுமே தாட்லயும் சரி ஆக்ஷன்லயும் சரி அவ எப்பவுமே அந்த வந்து தூய அன்புல இருந்தா. அவள் எப்பொழுதும் பகவானின் திருவுருவத்தையே தியானித்துக் கொண்டும் அவரது கீர்த்திகளை பாடிக்கொண்டும் இருந்தாள். எப்பவும் பகவானுடைய எண்ணத்திலேயே இருக்கா, அதையே நினைத்து நினைத்து பாக்குறா, பகவானையே நினைக்கிறா. பகவானிடத்துல எனக்கு என்ன கிடைக்கும் எல்லாம் கிடையாது, நான் பகவானுக்கு சேவை பண்ணி பகவானை எப்படி நான் அடைவேன், பகவானுக்கு எப்படி நான் வந்து திருப்திப்படுத்துவேன், அந்த நிலையில அவ இருக்கா. தியானித்துக் கொண்டும் கீர்த்திகளை பாடிக்கொண்டும் இருந்தாள். அவள் வேறு எவரையும் தனது கணவனாக அடைய விரும்பவில்லை, பகவான் கிருஷ்ணரே தனது கணவராக வர வேண்டும் என்பதில் உறுதியாக இருந்தார். அப்ப அந்த மாதிரி ஒரு எண்ணத்துல இருந்த ஒரு சந்திரகாந்திங்கிற ஒரு பெண். அப்ப அந்த மாதிரி ஒரு லவ். ஓகே, பகவானின் விசேஷ கருணை. ஒரு பக்தன் மெய்மறந்த காதலில் எப்பொழுதும் பகவானுடன் தொடர்புடையவனாக காணப்பட்டான் என்றால், அந்த மாதிரி ஒரு பக்தன் இருந்தால் அவனது அந்நிலையானது பகவானது விசேஷ கருணையினால். அந்த மாதிரி நீ இருக்கியாங்கிட்ட அதுக்கும் அவருக்கு ஓகே ததாஸ்து, உனக்கு என் பேர்ல நல்ல அன்பு காட்டினா காசு இருக்கா, எஸ் நோ ப்ராப்ளம் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு அவரோட சாங்ஷன் வரும். பகவான் விசேஷ கருணையினால் அவனுக்கு அளிக்கப்படுகிறது என்று அறிதல் வேண்டும். இல்லாட்டா அவனுக்கு வராது. அந்த பகவானும் அவனுக்கு ஆசை இருக்கு அண்ட் பகவானும் கிரீன் சிக்னல் காட்டினதுனால்தான் வந்து அவருக்கும் அந்த he could continue to love God. இவ்விசேஷ கருணைக்கு உதாரணம் ஸ்ரீமத் பாகவதம் 11ஆம் கண்டு 12ஆம் அத்தியாயத்தில் 7வது ஸ்லோகத்தில் உத்தவரோடு. அதில் பகவான் கிருஷ்ணர் உத்தவரிடம் கூறுகிறார், என்னை அடைவதற்கான பிருந்தாவனத்தில் உள்ள கோபியர்கள் வேதங்களை கற்றவில்லை. அவங்க எல்லாம் என்ன, இப்ப நம்ம எல்லாம் பகவத்கீதா லெவல் 1 லெவல் 2 எல்லாம் படிச்சு கோபியர்களுக்கு ஒண்ணு இல்லை, சின்ன பசங்க வேற 7-8 வயசு அந்த மாதிரிதான். ஆனா பக்தி தான் அவங்களுக்கு எல்லாம். என்ன தெரியும்னா கிருஷ்ணா ஐ லைக் ஹிம் அந்த மாதிரி. கோபியர்கள் வேதங்களை கற்றதில்லை, புண்ணிய தலங்களுக்கு எல்லாம் யாத்திரை போனதில்லை, சென்றதில்லை, பயபக்தியுடன் உரிய விதிகளை பின்பற்றியதில்லை. நைவேத்தியம் பண்ணணும் பகவானுக்கு ஆஃபர் பண்ணுவாங்க. நம்ம எல்லாம் இப்படி குளிச்சு பகவானுக்கு எல்லாம் ஆஃபர் பண்ணணும், எச்சப் பண்ணாம, இதுதான் நமக்கு தான் விதிகள். நம்ம லவ் இஸ் நாட் ட்ரூ. we don't love gods as கோபியர்கள்லாம் லவ் பண்ண நம்மளோட அன்பு கிடையாது அந்த மாதிரி. அதனாலதான் விதிமுறைகளை நம்ம வந்து கடைபிடிக்கணும். மேபி இதை பண்ணி பண்ணி ஒரு அந்த லெவலுக்கு போகும், அது போறதே டவுட் தான். ஆனா நமக்கு தான் அந்த விதிமுறைகள்லாம். ஆனா அந்த கோபியர்களுக்கு எல்லாம் ஒன்னும் கட்டுறதும் இல்லை, ஒண்ணும் இல்லை. புண்ணிய ஸ்தலங்களுக்கு போயிட்டு அதனால அவங்க வந்து ஏதோ இதுல என்னது ஆன்மீகத்துல முன்னேறினாங்க அதுவும் கிடையாது. எல்லாம் ஒரு என்னது உரிய விதிகளை பின்பற்றியதில்லை, எந்த விதமான தபமும் இருந்ததில்லை. ஆனா என்ன மனசளவுல கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா, எப்போ கிருஷ்ணாக்கு என்ன நான் என்ன கொடுப்பேன். கிருஷ்ணாக்கு ஐயோ கால் எல்லாம் பிஞ்சு காலு, அந்த காட்டுல எல்லாம் போயிட்டு இப்ப நான் ரீசெண்டா ஏதோ கேட்டேன், கிருஷ்ணன் அந்த விட்டலோட அது ஏதோ ஸ்டோரி இருந்தது. எவ்வளவு நேரமா நிக்கிறார், இப்படியே வச்சு நிக்கிறார், அவரு காலு வலிக்காத அப்படின்னு. அது அந்த தோணல் யாருக்கு வரும்? தூய பக்தனுக்கு தான் வரும். நம்ம என்ன, நான் போறேன் கடவுளேன்னு சொல்லிட்டு அவரோட காலை அங்கெல்லாம் வந்து காலையை தொட்டு நான் விட்டலோட காலெல்லாம் தொட்டு நமஸ்காரம் பண்ணலாம். அந்த மாதிரி கிட்டக்கே வந்து அலோவ் பண்ணுவேன், எல்லா டிவோட்டிஸும் போலாம். அப்ப எனக்கு என்ன கிடைக்கும், எனக்கு மார்க் கிடைக்குமா, எனக்கு பதவி உயர்வு கிடைக்குமா, எனக்கு அத்து கிடைக்குமா, இத்து கிடைக்குமா தான் நம்ம அதுக்குதான் போறோமே தவிர, கிருஷ்ணருக்கு இவ்வளவு நேரமா நிக்கிறாரு, இவ்வளவு காலமா நிக்கிறாரு, அவருக்கு கால் வலிக்காது, அப்போ இது நிக்கிறாரு, அந்த தோணல் நமக்கு எல்லாம் வருமா? வராது. ஏன்னா we are not true பக்தர்ஸ், நமக்கெல்லாம் அது தெரியாது, அந்த மாதிரி எண்ணமே வராது. பகவானுடைய ஆங்கிள் இருந்து நம்ம வந்து பார்க்கவே மாட்டோம். ஆனா கோபியர்கள்லாம் அந்த மாதிரி இல்லை. எதாவது சொன்ன நேற்றுக்கே கூட கிருஷ்ணருக்கு தலைவலியா, ஆமா அப்போ வந்து யாருடைய பாத தூசி வந்து வேணும் அப்படின்னா அதுக்கு என்ன வழுக்கு கொடுக்க, ஐயோ உன்னோட பாத தூசி எல்லாம் நீ கொடுத்தேன்னா உனக்கு பாவம் வருமே. எங்களுக்கு பாவம் வந்தா எங்களுக்கு கவலை இல்லை, கிருஷ்ணருக்கு இது தலைவலியால துடிக்கிறாரே அது போகணும். அந்த மாதிரி யாரு இருப்பாங்க இல்லையா? அதனால கோபியர்களோட வந்து லவ் நம்ம வந்து கம்பேரே பண்ண முடியாது. சோ அது வந்து நிறைய இருக்கு கோபியர்களோட லவ் பத்தி நிறைய இந்த ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் சொல்லியிருக்காங்க. அதோட இதெல்லாம் யூடியூப்ல இருந்தாலும் நீங்க சும்மா கேட்கலாம், அட்லீஸ்ட் கேட்டா நமக்கு வந்து புரியும். கோபியர்களோட கோபிகீதை ஒரு நாளைக்கு நம்ம பண்ணலாம்னா அதோட மீனிங்கோட பண்ணணும், இப்போ பண்ணுவோம் தெரியாது. சோ கோபியர்கள் வேதங்களை ஓகே அது பார்த்தோம். எந்தவித தவமும் இருந்ததில்லை, என்னுடன் கொண்ட தொடர்பினால் மட்டுமே எங்கிட்ட அவங்க வந்து தொடர்பு இருந்தாங்க, அதுலயே அவங்களுக்கு வந்து அவ்வளவு பக்தி தொண்டின் நிறைவு நிலையை அவர்கள் எய்த பெற்றனர்.
பத்ம புராணத்தில் சந்திரகாந்தி மற்றும் ஸ்ரீமத் பாகவதத்தின் கோபியர்களின் உதாரணங்களிலிருந்து எப்போதும் கிருஷ்ணரை சிந்தித்து எப்போதும் அவரது கீர்த்திகளையே தன்னை மறந்து காதலில் பாடிக்கொண்டிருக்கும் ஒரு பக்தன். அவன் என் நிலையில் இருந்தாலும் கிருஷ்ணரின் விசேஷ கருணையினால் மாறாத பக்தி காதலில் உயர்நிலையினை எய்துகிறான். அந்த மாதிரி இருக்கணும்னு ஏன் பகவான் அனுகிரகம் பண்ண மாட்டார்? ததாஸ்து, உனக்கும் வந்து நல்ல ஒரு நல்ல லெவல், அந்த ஹை லெவல்ல உன்னையும் வந்து உயர்நிலைக்கு அனுப்பிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எழுதுகிறான். இது ஸ்ரீமத் பாகவதத்திலும் கூட உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. பரமபுருஷ பகவான் ஹரியை ஒருவன் வழிபட்டு போற்றி காதலித்தான் என்றால் அவன் எல்லா வகையான தவங்களையும் விரதங்களையும் ஆத்ம உணர்வுக்கான வழிமுறைகளையும் நிறைவேற்றி விட்டவனாக புரிந்து கொள்ளப்பட வேண்டும். அவனுடைய செல்ஃப் இதற்கு மாறாக கொள்ளப்பட வேண்டும். இதற்கு மாறாக எல்லா விதமான தவங்களையும் இல்லை. சில பேர் இருக்காங்க, இல்ல இதெல்லாம் இல்லாம நான் நிறைய தவம் பண்ணினேன், நிறைய டொனேஷன் கொடுத்தேன், நிறைய கிரீடம் எல்லாம் வச்சேன், நான் தங்க இது போட்டேன், அன்னைக்கு எல்லாம் ஹோல் டே என் வகையா நான் சாப்பாடு நிறைய crores of rupees நான் ஸ்பெண்ட் பண்ணேன். பகவான் இஸ் நாட் கெட்டிங் அட்ராக்டட். அந்த மாதிரி இதற்கு மாறாக எல்லா விதமான தவங்களையும் விரதங்களையும் யோகாசனங்களையும் மேற்கொண்டாலும் ஹரியின் மீதான காதலில் ஒருவனால் வளர்ச்சி பெற முடியவில்லை என்றால் அவனது செயல்கள் அனைத்தும் பயனற்றவை. சோ நம்ம பேசிக்க என்ன வேணும்? லவ் டுவர்ட்ஸ் தி லார்ட். நம்ம பகவான் அந்த குழந்தைகளோட ஸ்லைட்ல இருக்கும், ஆல் திஸ் ஐ கேன் கிவ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஹார்ட் வந்து இப்படி கையில எடுத்து அந்த ஹார்ட் ஷேப் இப்படி காட்டுற குழந்தை, ஒரு குழந்தைன்னு பகவான் சொல்ல, திஸ் இஸ் வாட் ஐ வாண்ட். பகவான் இப்படி காட்டுறாரு, அதுல இருக்கு திஸ் இஸ் வாட் ஐ வாண்ட். சோ வாட் ஹி வாண்ட்ஸ், பகவானுக்கு என்ன வேணும்? நம்மளுடைய காதல், நம்மளுடைய அன்பு. அப்போ காதல்னா நமக்கு இன்னமும் பௌதிகத்துல காதல் ரொம்ப ராங் வேர்டா இருக்கு. ஓகே, அன்புன்னு இப்போதைக்கே அன்பு சொல்லலாம். பட் இந்த சாப்டர் இஸ் டாக்கிங் அபவுட் அதுதான் காதல். உண்மையான காதல் இஸ் லவ்விங் த லார்ட் இஸ் கால்ட் காதல். ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரை பயனற்றவை என்று கருதப்பட வேண்டும். ஒருவன் எப்போதும் கிருஷ்ணரை தனது அகத்திலும் புறத்திலும் காண்கிறான் என்றால் அவன் எல்லா விதமான தவங்களையும் ஆத்ம உணர்வுக்கான விரதங்களையும் கடந்து வந்தவனாக கருதப்படுகிறான். Then he has already done more. எல்லா யாகம் பண்ணியாச்சு, யங்கம் பண்ணியாச்சு, எல்லாம் பண்ணி முடிஞ்சவன் அந்த லெவல் போயாச்சு. ஏன்னா உள்ளேயும் அவனுக்கு உள்ள கிருஷ்ணா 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 தான் ஓடின்னு இருக்கு. வெளியில யாரை பார்த்தாலும் அந்த மாதிரி கிருஷ்ண உணர்வோட பேசுறான். இந்த மாதிரி இருக்கிறவன் எப்படி? அவன் எல்லா யோக சித்தி எல்லாம் பண்ணி முடிச்சாச்சு, அவன் அதெல்லாம் கிராஸ் பண்ணி வந்துட்டான். விரதங்களை கடந்து வந்தவனாக கருதப்படுகிறான். எல்லா விதமான தவங்களையும் விரதங்களையும் செய்த பிறகும் ஒருவனால் கிருஷ்ணரை அகத்திலும் புறத்திலும் காண முடியவில்லை என்றால் வேற அளவுக்கு தான் அவன் பண்றான்னு அர்த்தம் இல்லையா? ஒரு இது தவம் பண்றான், விரதம் பண்றான், எல்லாம் நான் வந்து தவம் பண்ணேன் தெரியுமா, இவ்வளவு வருஷம் நான் தவம் பண்ணேன், இவ்வளவு இது பண்ணேன், பெருமைக்குதான். தானா பண்ணேங்கிறது அந்த ஒரு பெருமைதான். ஆனா இப்ப இந்த ஐயப்பா சீசன் வந்தா தெரியும், நான் 35 டைம் போனேன், நான் 25 டைம் போனேன். மலை மேல ஏறி பகவானை பார்த்துட்டு வந்தா இவங்க கணக்கு வச்சுக்கிறாங்க, நான் இவ்வளவு டைம் போனேன், இவ்வளவு டைம் போனேன், இவ்வளவு டைம் போனேன். அதுக்கா போறோம்? பகவானை பார்க்கறதுக்கு எனக்கு ஒரு சான்ஸ் கிடைச்சதே, இன்னும் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோமே, அடுத்த வருஷம் வந்தாச்சு, இதோ மண்டல காலம் வந்தாச்சு, அப்ப அதுக்கு நல்ல விரதம் பூண்டு நாங்க இன்னும் ஒரு வாட்டி கூட எனக்கு மலை ஏற வைத்து நான் வந்து பகவானை வந்து தரிசனம் பண்ண போறேன், அந்த மாதிரி பெருமை வேணுமா? இல்ல நான் மோஸ்ட் ஆஃப் த ஐயப்பா பக்தாஸுக்கு இந்த இது இருக்கும், நான் இவ்வளவு டைம் போனேன், இவ்வளவு டைம் போனேன் அப்படின்னு. ஐ டோன்ட் நோ, எனக்கு வேற இப்ப திருப்பதி போறவங்களுக்கு நான் அந்த மாதிரி இருக்கா எனக்கு தெரியாது, இல்ல எல்லாமே மலை தானே இல்லையா? ஆனா ஐயப்பா பக்தா சொல்லி நான் இதெல்லாம் அப்பயே எனக்கு தோணும், என்ன இவெல்லாம் என்ன ஆன்மீகத்துல இருக்கா, இந்த மாதிரி எண்ணுவா யாராவது? அப்போ அதேதான் வந்து நம்ம இஸ்கான் என்ன சொல்லி, இது எந்த பகவானோட பேரு சொல்றதுக்கு எந்த கவுண்ட் பண்ணும் அப்படின்னு. திஸ் இஸ் ரா, இது இஸ் த அதர் வே ஆஃப் திங்கிங். பகவான் பேரு கவுண்ட் பண்ணி எதுக்குனாக்கா நீ எவ்வளவு பண்றேன்னு உனக்கு தெரியறதுக்கு. நான் ஹரே கிருஷ்ணா சமைக்கும் போது நான் ஹரே கிருஷ்ணா சொல்றேன், எப்போ என் வாயில அதுதான் இருக்கு, உன் வாயில இருக்கும். ஆனா நீ சமைக்கும் போது ஹரே கிருஷ்ணா நினைச்சு கண்ண முடியலாம் பண்ண, உப்பு விழுந்துதா சக்கரை விழுந்ததா எது விழுந்ததுன்னு தெரியாது. அப்ப நான் கான்சன்ட்ரேஷன் இருக்கும், கரெக்டா உப்பு போட்டேனா புளி போட்டேனா, அவளை கூப்பிட்டேன் இவளை கூப்பிட்டேன், எல்லாம் நடந்துட்டு இருக்கும். வாய் மாத்திரம் ஹரே கிருஷ்ணா பிரயோஜனம் இல்லை. இட் இஸ் லைக் புட்டிங் த பால் இன் த பாஸ்கெட் பால். அந்த பாஸ்கெட் பால்ல அந்த கூடையில விழுந்தாதான் பாயிண்ட். நம்ம பால் போடுறோம், ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா, பிரயோஜனமே இல்லை. சோ அதுதான் வந்து நம்ம நினைக்கணும். சோ அந்த மாதிரி விரதங்கள் ரொம்ப இருக்கான், ஒருத்தன் இருக்கான், தவங்களை எல்லாம் பண்றான், ஆனால் கிருஷ்ணரை அகத்திலும் இல்லை, கிருஷ்ணரை நினைக்கிறதே இல்லை அவன். அந்த மாதிரி இல்லை என்றால் அவன் பயனின்றி அந்த செயல்களை செய்திருக்கிறான் என்றே பொருளாகும். ஹரே கிருஷ்ணா. நெக்ஸ்ட் யார் படிக்கிறாள்? யாரு ஃப்ரீயோ அவங்க படிங்க. படிக்கிறேன் மாதாஜி. படிங்க. பகவானின் விசேஷ கருணையினால் உண்டாகும் கிருஷ்ணர் மீதான தன்னிச்சையான காதலானது இரு பிரிவுகளாக பிரிக்கப்படுகிறது. ஒன்று பகவானின் மகிமையின் மீதான அளவற்ற பயபக்தி ஆகும். மற்றொன்று எந்த விதமான தொடர்பும் இன்றி கிருஷ்ணர் மீது தானாகவே காதல் கொள்வதாகும். நாரத பஞ்சராத்திரத்தில் பரமபுருஷ பகவானின் மகிமையின் மீது அளவற்ற பயபக்தி உடையவனாக ஒருவன் இருந்தான் என்றால் அவன் அவர் மீது அளவில்லா பாசமும்
உறுதியான காதலும் எய்த பெறுகிறான் என்பதோடு அவன் 4 வகையான வைஷ்ணவ முக்திகளையும் நிச்சயம் அடைவான் என்று உறுதி அளிக்கப்பட்டுள்ளது. 4 முக்திகள் ஆவன: பகவானை போன்ற அங்க அவயங்கள் பெறுதல், பகவானிடம் உள்ளதை போன்ற வளங்களை பெறுதல், பகவானுடன் அவர் இருக்கும் உலகத்தில் ஒன்றாக வசித்தல், பகவானுடன் நித்திய தொடர்பு கொள்ளுதல் என்பவை ஆகும். பகவானின் ஒளியில் ஒன்றாக இணையும் மாயாவாத முக்தியிலிருந்து வைஷ்ணவ முக்தி முற்றிலும் வேறுபாடு உடையதாகும். நாரத பஞ்சராத்திரத்தில் தூய மாசற்ற பக்தி தொண்டு சுயநல கலப்பற்றதாகும் என்று விளக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்தன் தொடர்ந்து கிருஷ்ணர் மீது காதல் கொண்டு அவனது மனம் எப்போதும் அவரிடமே நிலை பெற்றது என்றால் அப்பக்தி மனப்பான்மை பகவானின் கவனத்தை கவர்வதற்கான ஒரே வழிமுறையாக உறுதி செய்யப்படும். அதாவது பகவான் கிருஷ்ணரின் திருவுருவத்தை தொடர்ந்து நினைத்து கொண்டிருக்கும் ஒரு வைணவன் தூய வைணவனாக கருதப்படுகிறான். பொதுவாக ஒரு பக்தன் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை கடுமையாக பின்பற்றிய காரணத்தினால் பகவானின் கருணையினை எய்த பெற்றான் என்றால் அவன் பகவானின் உன்னத அழகினாலும் பக்தி தொண்டினை தானே மனமுவந்து நிறைவேற்றியதனாலும் பகவானின் பரம மகிமையின் மீது கவர்ச்சி உடையவனாகிறான். தெளிவாக கூற வேண்டுமெனில் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்றுவதன் மூலம் ஒருவனால் பகவானின் உன்னத அழகினை முற்றிலும் பாராட்ட முடியும். எது எப்படியாயினும் இது போன்ற மேன்மை நிலைகள் பகவான் ஒரு பக்தனுக்கு அருளும் விசேஷ கருணையினாலேயே சாத்தியமாகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நடந்தாலும் ஹரே கிருஷ்ணா, பகவானுடைய கருணை இருந்தாதான் முடியும். அதனால்தான் பகவானுக்கு கிரேஸ் வேணும். இது வரைக்கும் படிச்சாள் பகவானின் விசேஷ கருணைன்னு. எவ்வளவு இருக்கு பாக்குறேன். ஆயிடுத்து மாதாஜி படிச்சானா ஆயிடும். பகவானின் விசேஷ கருணையினால் உண்டாகும் இதுதானே படிச்சோம் இல்லையா? ஆமா ஆமா மாதாஜி. ஓகே. சோ பகவானின் விசேஷ கருணையினால் உண்டாகும் கிருஷ்ணன் மீதான தன்னிச்சையான காதலானது இப்போ பகவான் இப்போ என்ன பண்ணாலும் பகவானுடைய கிருபையோட தானே வாருது இல்லையா? இன்னைக்கு கிளாஸ் அட்டன் பண்றதும் பகவானுடைய கிருபை தான். அப்ப அந்த மாதிரி தன்னிச்சையான ஒரு காதல் வருதுனாலும் அது பகவானுடைய கிருபையினால். அந்த மாதிரி தன்னிச்சையான காதலானது இரு பிரிவுகளாக பிரிக்கலாம். என்னது? ஒன்று பகவானின் மகிமையின் மீதான அளவற்ற பயபக்தி. என்ன மகிமை, அவர் அதுலயும் இருக்கார் இதுலயும் இருக்கார் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருடைய லீலா இதெல்லாம் என்னது அவரை என்னது என்ன அவதாரங்களை பற்றி எல்லாம் நம்ம படிக்கிறோம், ஸ்டோரிஸ் எல்லாம் படிச்சு அவருடைய என்ன லீலைகள் இதெல்லாம் படிச்சு ஒரு பயபக்தி பக்தி இருக்கு. பட் அதுல ஒரு அந்த ஒரு ஹானர்ட் அந்த மாதிரி இன்னொன்று. மற்றொன்று எந்தவித தொடர்பும் இன்றி கிருஷ்ணன் மீதான தானாகவே காதல் கொள்வதாகும். Yes, I like him. அவர் எங்க பிறந்தா அதெல்லாம் யார் அம்மா அப்பா அதெல்லாம் I don't care, but I like him. அவருக்கு சேவை புரியறேன். அந்த மாதிரி தன்னிச்சையான ஒரு காதல் அண்ட் அது வந்து சேவை புரிகிற மனப்பான்மையோட காதல் கொள்வதாக நாரத பஞ்சராத்திரத்தில் பரமபுருஷ பகவானின் மகிமையின் மீது அளவற்றி பயபக்தி உடையவனாக ஒருவன் இருந்தான் என்றால் அவன் அவர் மீது அளவில்லா பாசமும் உறுதியான காதலும் எய்த பெறுகிறான் என்பதோடு அந்த மாதிரி பயபக்தியோடு இருக்கிறவன் லீலைகள் எல்லாம் பகவானுடைய எல்லா லீலைகளும் அந்த அசுரன் கொன்னா இந்த இது பண்ணா எல்லாம் கிருஷ்ணா புக் ரீடிங் படிச்சா தெரியும். நிறைய இது போட்டிருக்கு. அதெல்லாம் தெரியல. அதெல்லாம் படிச்சுனாக்க அதெல்லாம் புரிஞ்சுக்கிறவன் என்னது அவன் வந்து அளவில்லா பாசமும் உறுதியான காதலும் எய்த பெறுகிறான் என்பதோடு அது இருக்கு. அண்ட் ஆல்சோஸ் அவன் 4 வகையான வைஷ்ணவ முக்திகளையும் நிச்சயம் அடைவான் என்று உறுதியளிக்கப்பட்டது. என்னெல்லாம் 4 விதமான அதனால நோட் எடுத்து வச்சுனேன், நீங்க கூட எழுதி வச்சுக்கலாம். ஒண்ணு வந்து 4 உறுதியளிக்கப்பட்ட 4 முக்திகளானவை என்னெல்லாம் பகவானை போன்ற அங்காவயங்கள். I should look like God. He looks so beautiful. Krishna is so ஆகர்ஷணமா இருக்கார். அவரை மாதிரி நான் இருக்கணும். அதுக்கு என்னது சாரூபிய ரூபம். அவரை மாதிரி ஒரு ரூபம் எனக்கு கிடைக்கணும். அப்ப சாரூபிய முக்தி அந்த மாதிரி அவங்க வந்து நினைக்கிறாங்க. இங்க இருக்கு 4 முக்திகள் பகவானை போன்ற அங்காவயங்கள். அது வந்து சாரூபிய. அப்புறம் என்னது பகவானிடம் உள்ளதை போன்ற பலங்களை பெறுதல். சாஷ்டி. ஆமா, அந்த வெல்த் பாடிலி. எஸ், சாஷ்டி கரெக்ட். அப்புறம் பகவானுடன் அவர் இருக்கும் உலகத்தில் சாலோக்கிய உலோகம். அவர் எந்த உலகத்தில் இருக்காலும் அதே உலகத்தில் நானும் இருக்கணும், எனக்கு அவர் கூட இருக்கணும், அவருடைய உலகத்தில் இருக்கணும், அந்த ஒரு ஆசை. அந்த மாதிரி முக்தி கிடைக்கணும்னு ஆசைப்படுவோம். பகவானோட நித்திய தொடர்பு எந்த நேரமும் பகவானிடத்தில் சாரூபிய சாயுஜ்ய சாலோக்கிய சாமீபிய பகவானிடத்தில் ஒன்றை நான் எப்பவும் பகவான் அந்த ஒரு இதுலயே இருக்கணும். ஐ ஷுட் பி வித் த அசோசியேஷன் ஆஃப் த பகவான் கூடயே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு எண்ணத்தோட
அந்த ஒரே உலகத்தில் வசித்த பகவான் நித்திய தொடர்பு கொள்ளுதல் என்பவையாகும். பகவானின் ஒளி இங்க நான் 6 இது இங்க 4 தான் கொடுத்துருக்காங்க. ஓகே வாட்டவர். சோ பகவானின் என்னது பகவானின் ஒளியில் ஒன்றாக இணையும் மாயாவாத அவங்கன்னா மாயாவாத பிலோசபியில எப்படி அவருடைய பகவான், அதுக்கு முன்னாடி இருந்த பரமாத்மா, அதுக்கு முன்னாடி என்னது இதுதான் அவருடைய ஒளி, அவருடைய உடல்ல இருந்து வரும் ஒளிதான் வந்து பிரம்மன். பிரம்மன் பிளாட்ஃபார்ம் நம்ம சொல்லுவோம் பிரம்மன். அவங்க வந்து சாயுஜ்ய தானே மாதாஜி நினைக்கிறது. சாயுஜ்யவா? அது என்ன சொல்றீங்க? சாயுஜ்ய அந்த பிரம்மன்ல கலக்கிறது வந்து சாயுஜ்ய. அது வந்து அது சாயுஜ்யவா? இருக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. விஷ்ணு பக்தர்கள் வந்து 4 வகையான முக்தி மாதாஜி. ஓகே ஓகே. பாக்கி பிரம்மன்ல கலக்கறவங்க சாயுஜ்ய. சாயுஜ்ய. சோ அந்த டீடைல் நான் இதுல உள்ள பேரு தான் இது. ஓகே, நான் இது படிச்சிருந்தேன். அவர் வந்து அவருடைய என்னது பகவானின் ஒளியில் ஒன்றாக இணையும் மாயாவத முக்தியிலிருந்து வைஷ்ணவ முக்தி முற்றிலும் வேறுபடும். நம்மளுடைய வந்து இட் இஸ் டிஃப்ரெண்ட். ஒன்லி வைஷ்ணவ முக்தி என்னது வேற. இந்த 4 இடம் கொடுத்திருக்கு நீங்க சொல்றப்பல, பாக்கி 2 தான். நாரத பாஞ்சராத்திரத்தில் தூய மாசற்ற பக்தி தொண்டு சுயநல கலப்பற்றதாகும். நம்ம சுயநலத்துக்கு வேண்டி இருக்காது, மாசற்றதாகவும் இருக்கும், தூய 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 பக்தியா இருக்கும் என்று விளக்கப்பட்டிருக்கிறது. ஒரு பக்தன் தொடர்ந்து கிருஷ்ணன் மீது காதல் கொண்டு அவனது மனம் எப்பொழுதும் அவரிடம் நிலை பெற்றதென்றால் அப்பக்தி மனப்பான்மை பகவானின் கவனத்தை கவர்வதற்கான ஆகர்ஷணமானது. அதான் கிருஷ்ணா கதா அந்த வேர்ட்லயே இருக்கு. சங்கர்ஷனா அதெல்லாம் என்னது ஆகர்ஷணம், கவர்வதற்கான ஒரே வழிமுறையாக உறுதி செய்யப்படும். நம்மளுடைய பகவானிடத்தில் கொள்ளும் பாசம், அந்த காதல் தான் வந்து பகவான் நம்ம கிட்ட கவர், he will get attracted towards us. அதாவது பகவான் கிருஷ்ணரின் திருவுருவத்தை தொடர்ந்து நினைத்து கொண்டிருக்கும். நீங்க இது படிச்சிடலாம் மாதாஜி? இது வரைக்கும் படிச்சேன். கிருஷ்ணரின் திருவுருவத்தை தொடர்ந்து நினைத்து கொண்டிருக்கும் ஒரு வைணவன் தூய வைணவனாக கருதப்படுகிறான். சோ நம்ம எப்படி ஆல்வேஸ் திங்க் ஆஃப் த லார்ட். என்ன பண்ணாலும் பகவானுக்கு ஒரு சமர்ப்பணம், எல்லாம் கிருஷ்ணார்ப்பணம் மனதளவுல அந்த மாதிரி எப்போ இருக்கும்போது தூய வைணவன். பொதுவாக ஒரு பக்தன் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை கடுமையாக பின்பற்றிய காரணத்தினால் பகவானின் கருணையினை எய்த பெற்றான் என்றால் அவன் பகவானின் உன்னத அழகினாலும் பக்தி தொண்டினை தானே முன்வந்து நிறைவேற்றியவனாகவும் பகவானின் பரம மகிமையின் மீது கவர்ச்சியுடையவனாகவும் ஆகிறான். எல்லாமே அவனுக்கு வருது. அதன் தெளிவாக கூற வேண்டுமெனில் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்றுவதன் மூலம் ஒரு நாள் பகவானின் உன்னத அழகினை முற்றிலும் பாராட்ட முடியும். சோ இம்மிடியேட்டா எல்லாம் வர முடியாது. சோ ஸ்டார்ட் ஃபாலோயிங் த ஸ்கிரிப்சர்ஸ் என்ன சொல்லியிருக்காங்களோ அது ஃபாலோ பண்ணிட்டே இருக்கும்போது மெதுவா மெதுவா நம்ம வந்து அவருடைய எல்லா அந்த அங்காயங்களும் அழகினை பாராட்ட அதரம் மதுரம் இதெல்லாம் நமக்கு வந்து அது பாடும் போதே நமக்கு வந்து ஆக்சுவலி அனுபவிச்சுன்னே பாடணும். ஏன்னா ஜபம் பண்ணும் போதே அவருடைய எல்லாம் அந்த அங்காவயங்கள்லாம் நினைத்து நம்ம வந்து ஜபம் பண்ணலாம். சோ அது வந்து அழகினை முற்றிலும் பாராட்ட முடியும். எது எப்படி இருந்தாலும் எப்படி ஆயினும் இது போன்ற மேன்மை நிலைகள் பகவான் ஒரு பக்தனுக்கு அருளும் விசேஷ கருணை. அதுக்கு ஃபைனலி என்ன கொடுத்துருக்காங்க? பகவான் தான் அது வந்து அந்த ஒரு நிலையை வந்து பக்தனுக்கு அளிக்கிறார். உனக்கு இவ்வளவு ஆசையா என் பேர்ல, சரி பண்ணுப்பா, நீ என்ன ஆசை பண்ணு, நீ ஆசைப்படி என் மேல என்னை வந்து அடையறதுக்கு நானும் உனக்கு அது வந்து பிளாட்ஃபார்ம் பண்ணி கொடுத்துடுறேன், நீ ஜஸ்ட் கண்டினியூ அப்படின்னு அவர்களும் விசேஷ கருணையினாலேயே சாத்தியமாகும். கடைசியில பாவனி மாதாஜி தான் படிக்கணும். ஃப்ரீயா இருக்கேன் மாதாஜி? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. சூரிய பக்தர்களிடம் தொடர்பு கொள்ளுதல். முழுமுதற் கடவுள் மீதான காதலில் வளர்ச்சி பெறுவதற்கு பல்வேறு வழிமுறைகளை இதுவரை விளக்கியுள்ள போதிலும் ஸ்ரீல ரூப கோசாமி ஒருவன் எவ்வாறு அந்த உயர்நிலையை அடையலாம் என்பதற்கு இப்போது ஒரு பொதுவான விளக்கம் ஒன்று தருகிறார். முழுமுதற் கடவுள் மீதான மெய்மறந்த காதலின் ஆரம்பம் நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. தூய பக்தர்களின் சங்கங்களும் பணி நிறுவனங்களும் பல இருக்கின்றன. இது போன்ற சங்கங்களுடன் சிறிதளவு நம்பிக்கையுடைய ஒருவன் தொடர்பு கொண்டான் என்றால் தூய பக்தி தொண்டில் அவனது வளர்ச்சி வேகம் பெறுகிறது. தூய பக்தியின் பாதிப்பு எப்படிப்பட்டது என்றால், யாரேனும் ஒருவன் சிறிதளவு நம்பிக்கையுடன் அப்பக்தனுடன் தொடர்பு கொண்டான் என்றால் அதிகாரப்பூர்வ வேத இலக்கியங்களை, பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற நூல்களில் இருந்து பகவானை பற்றி கேட்கும் நல்வாய்ப்பினை பெறுகிறான். இவ்வாறு எல்லோரும் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பகவானின் கருணையினால் அந்த அதிகாரப்பூர்வமான நூல்களின் விளக்கங்களில் ஒருவனது நம்பிக்கை படிப்படியாக வளர்ச்சி பெறுகிறது. தூய பக்தர்களுடனான தொடர்பின் முதல் நிலை இதுவே ஆகும். இரண்டாவது நிலையில் ஒருவன் சிறிதளவு முதிர்ச்சியும் வளர்ச்சியும் பெற்ற பிறகு அவன் ஒரு தூய பக்தனின் வழிகாட்டுதலின் கீழ் தானாகவே
பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை பின்பற்றுவது அருளப்பட்டு அப்பக்தியை தனது ஆன்மீக குருவாகவும் ஏற்றுக்கொள்கிறார். அடுத்த நிலையில் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் அப்பக்தன் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்றுகிறார். அச்செயலின் பயனாக அவன் தேவையில்லாத தொழில்நுட்பங்களிலிருந்து விடுதலை பெறுகிறார். பின்னர் அவனது நம்பிக்கை உறுதியுடன் நிலை பெறுகிறது. பின்னர் அவன் பக்தி தொண்டின் மீதான உன்னத சுவையில் வளர்ச்சி பெறுகிறார். பின்னர் பற்றின் மீதும் மெய்மருத்திலும் வளர்ச்சி பெறுகிறார். இறுதி நிலை முழுமுதற் கடவுள் மீதான தூய காதலாகும். இவையெல்லாம் தூய காதலின் பல்வேறு கவர்ச்சி நிலைகளாகும். மிக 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 பாக்கியம் செய்தவர்களே வாழ்வில் இது போன்ற வெற்றியினை எய்துவர். வேத இலக்கியங்களை ஏட்டுக்கல்வியை படிக்கும் மாணவர்களால் இது போன்ற வளர்ச்சி எவ்வாறு இடம்பெறுகிறது என்பதை போற்றி பாராட்ட முடியாது. அதனால் தான் நாரத பஞ்சராத்திற்கு சிவபெருமான் பார்வதியிடம் கூறுகிறார், அன்பிற்குரிய பரதேவதியே, முழுமுதற் கடவுள் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்ற அக்காதலின் காரணமாக உன்னத ஆனந்தத்தில் எப்போதும் மூழ்கியிருக்கும் ஒருவன் தனது உடல் அல்லது மனதிலிருந்து உண்டாகும் பௌதிக இன்ப துன்பங்களை உணர மாட்டான் என்பதை நீ என்னிடமிருந்து அறிந்து கொள்வாயாக. உண்மையாக காதல் விருட்சத்தின் வெவ்வேறு கிளைகளான பாசமும் காதல் செயல்களும் நேசத்திற்குரிய பல்வேறு வெளிப்பாடுகளுக்கும் முந்தியவையாகும். அவ்வெளிப்பாடுகள் பற்றி இங்கே எதுவும் விவாதிக்கப்பட போவதில்லை. இப்பல்வேறு வெளிப்பாடுகளும் சனாதன கோஸ்வாமியால் அவரது பாகவதமிருத்தம் என்னும் நூலில் விவரிக்கப்பட்டுள்ளன. இது போன்ற பாசங்களும் காதல் நிலைகளும் மிகவும் ரகசியமானவையாக இருந்த போதிலும் சனாதன கோஸ்வாமி அவற்றை மிகவும் தெளிவாக விளக்கியுள்ளார். இவ்வாறு ஸ்ரீலரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிர்த சிந்துவில் முதல் பகுதியை உன்னத எழிலை நிலைநிறுத்திய சனாதன கோஸ்வாமியின் உன்னத இன்பத்திற்கும் ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமிக்கும் ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமிக்கும் தமது ஆய்வினை சமைப்பதன் மூலம் நிறைவு செய்கிறார். இதிலிருந்து பக்தி ரசாமிர்த சிந்து எழுதப்பட்ட போது மகான் ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி அவர்கள் அவ்வளவு பிரபலமாகவில்லை என்று தெரிகிறது. இவ்வாறு பக்தி ரசாமிர்த சிந்துவில் முழுமுதற் கடவுள் மீதான மெய்மறந்த காதல் விளக்கங்கள் வரையுள்ள முற்பகுதிக்கு பக்தி வேதாந்த சுருக்க உரை இத்துடன் நிறைவு பெறுகிறது. ஹரே கிருஷ்ண மாதா. நீங்க உங்களுக்கு இருமல் வந்துட்டு அதுக்குள்ள தண்ணி குடிங்க மாதாஜி. கிச்சன்ல இருந்து பேடி வருது மாதாஜி. ஓகே, லாஸ்ட் இதை நம்ம படிச்சுடலாம். தூய பக்தர்களுடன் தொடர்பு கொள்ளுதல். திரும்பி திரும்பி அதே தான் வரும். அதுலதான் என்னது we can develop our இது என்னது நம்ம இப்போ எந்த இதுல இருக்கோமோ அந்த வளர்ச்சி பெறணும்னா தூய பக்தர்களோட சங்கம் அவசியம். முழுமுதற் கடவுள் மீதான காதலில் வளர்ச்சி பெறுவதற்கு பல்வேறு வழிமுறைகள் இதுவரை விளக்கியுள்ள போதிலும் ஸ்ரீலரூப கோஸ்வாமி என்ன சொல்ற, ஒருவன் எவ்வாறு அந்த உயர்நிலையை அடையலாம் என்பதற்கு இப்போது ஒரு பொதுவான விளக்கம் ஒன்று தருகிறார். முழுமுதற் கடவுள் மீதான மெய்மறந்த காதலில் ஆரம்பம் நம்பிக்கை. முதல்ல என்ன வேணும், நமக்கு பகவானிடத்தில் நம்பிக்கை இருந்தாதான் நம்ம பண்ணணும் தோணும். ஃபுல் ஃபிளெஜ் நமக்கு மனசார நம்ம பண்றோம் அப்படின்னா ஒரு நம்பிக்கை இருந்தாதான் பண்ண முடியும். அதுதான் அடிப்படையாக கொண்டு இருக்கிறது. நம்பிக்கையை அடிப்படையாக கொண்டிருக்கிறது. ஃபர்ஸ்ட் நம்பிக்கை வேணும். தூய பக்தர்களின் சங்கங்களும் அது இன்னும் உறுதுணையாக்குறது. இட்டினா அதை கான்கிரீட் பண்ணிடுறது, அது இன்னும் ஸ்ட்ராங் ஆக்குறது. பணிய நிறுவனங்களும் பல இருக்கின்றன. தூய பக்தர்களின் சங்கம் நிறைய இருக்கு. இந்த மாதிரி நிறைய அசோசியேஷன், பக்தர்கள் அசோசியேஷன் எல்லாம் இருக்கு. பணி நிறுவனங்கள் அந்த மாதிரி வேலை செய்யற இடத்துலயும் இந்த மாதிரி இருக்கு. இது போன்ற சங்கங்களுடன் சிறிதளவு நம்பிக்கையுடைய ஒருவன் தொடர்பு கொண்டான் என்றால், அந்த மாதிரி நல்ல ஆன்மீகத்துல அவங்க எல்லாம் இருக்காங்க, ஒரு ஃபார்ம்ட் குரூப், அந்த மாதிரி ஈவன் பணி நிறுவனங்கள்ல கூட அந்த மாதிரி இருக்குன்னா யூ ஹேவ் டு அது அவங்க நம்ம யூ ஷுட் பி அ மெம்பர் ஆஃப் தட். அவங்க அப்புறம் அதுல இப்ப நம்ம வேற எங்கெல்லாம் போகவே வேண்டாம். நம்ம ஆல்ரெடி இஸ்கான்ல அதெல்லாம் இருக்கவே இருக்கு. நமக்கு வெளியில எல்லாம் தேடவே வேண்டாம். குரு எங்க தேடின்னு போறது ஒண்ணும் இல்லை, இங்கேயே கொடுக்குறாங்க. ஏன்னா ஆன்மீகம் நமக்கு ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கணும், எல்லாம் இங்கேயே கொடுக்குறாங்க. எவ்ரி திங் இஸ் டன் ஹியர் ஒன்லி. ஸோ நமக்கு வேற இடத்துல போக வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ இது போன்ற சங்கங்களுடன் சிறிதளவு நம்பிக்கையுடைய ஒருவன் தொடர்பு கொண்டான் என்றால் தூய பக்தி தூண்டில் அவனது வளர்ச்சி
வேகம் பெறுகிறது. சோ ஒன்லி பக்தி இருக்கு, எல்லாருக்கும் பக்தி தான். அதான் பல மனுஷியானாம் சகசிரேஷம் எவ்வளவு பேர் இருக்காங்க. கோவில்ல அலமோதுறது சொல்லுவோம் இல்லையா, அவ்வளவு பேர். இப்போ இது கும்பமேளா எல்லாம் இவ்வளவு பேர் போனாங்க. எப்ப பார்த்தாலும் கோயில்ல வந்து அலமோதுறது, எந்த கோயிலானாலும். ஆனாலும் பக்தர்கள் சொல்றதுக்கு அவங்க எல்லாம் அந்த மாதிரி ஒரு அந்த நிலையில இல்லையே. சோ அது என்னது, அதுக்கு வந்து நம்ம எப்படி அந்த என்ன தூய பக்தர்கள் ஆகணும்னாக்கா நம்மளோட இந்த ஜப்பா இந்த விதிமுறைகள்லாம் கொடுத்துருக்காளே, அந்த விதிமுறை பயன்படுத்தினாதான் நம்ம வந்து அந்த லெவல்ல போக முடியும். சோ அதெல்லாமும் நமக்கு இங்கேயே சொல்லி கொடுத்தாச்சு. சோ வி ஆர் ஃபாலோயிங் ஆல் தட். சோ சிறிதளவு நம்பிக்கையோட ஒருவன் தொடர்பு கொண்டான் என்றால் தூய பக்தி தொண்டில் அவனது வளர்ச்சி வேகம் பெறுகிறது. தூய பக்தியின் பாதிப்பு எப்படிப்பட்டது என்றால், யாரேனும் ஒருவன் சிறிதளவு நம்பிக்கையுடன் அப்பக்தனுடன் தொடர்பு கொண்டான் என்றால் அதிகாரப்பூர்வ வேத இலக்கியங்களான பகவத்கீதை மற்றும் ஸ்ரீமத் பாகவதம் போன்ற நூல்களிலிருந்து பகவானை பற்றியும் கேட்கும் நல்வாய்ப்பை பெறுகிறான். இப்ப நம்ம இதெல்லாம் படிக்கிறோம், நமக்கு இதனால என்ன பிரயோஜனம்? லெவல் 3 படிச்சா இப்ப என்ன, இப்ப நம்ம லைஃப்ல அது என்ன பண்ணா பகவானை பற்றி அறியறதுக்கு இன்னும் நமக்கு வந்து இன்னும் நமக்கு என்னது டிஃப்ரெண்ட் வேஸ் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் காட், அந்த மாதிரி நமக்கு இன்னும் புரிதல் வருது. அதனாலதான் இதெல்லாமே நமக்கு கொடுத்துருக்காங்க. பாகவதமும் வரும் அடுத்தது, உங்களுக்கு அதுதான் வரும். பக்தி சாஸ்திரம் முடிஞ்சுன்னா பாகவதம் தான் வரும். நல்வாய்ப்பு, இந்த மாதிரி ஒரு நல்ல வாய்ப்பை அவன் வந்து பெறுகிறான். இது இன்னும் நம்ம தீவிரமா அங்கின்றே போகும். இவ்வாறு எல்லோரின் இதயங்களிலும் வீற்றிருக்கும் பகவானின் கருணையினால் அந்த அதிகாரபூர்வமான நூல்களின் விளக்கங்களில் ஒருவனது நம்பிக்கை நம் பலப்படுத்துறது, படிப்படியாக வளர்ச்சி பெறுகிறது, நம் பலப்படுத்துறது. தூய பக்தர்களுடனான தொடர்பின் முதல் நிலை இதுவே ஆகும். ஸோ திஸ் இஸ் வாட் இஸ் அட்வான்டேஜ். தூய பக்தர்களோட சங்கம் இருந்ததுன்னா, இல்ல நான் தனியே படிச்சுக்கிறேன்னு சொல்லிட்டு போனா நம்ம டெய்லி எல்லாம் படிக்க மாட்டோம் இல்லையா. இப்போ அது நல்லா நான் ட்ரை பண்ணி பார்த்திருக்கேன். எனக்கு பாகவதம்லாம் நான் தனியே உட்காந்து படிக்க முடியாது. இந்த சங்கத்துல கொண்டு அந்த பக்தர்கள் கூட படிச்சாதான் உண்டு. இல்லாட்டா அந்த வேலை இந்த வேலை அந்த போன் கால் இது போகும். ஏதோ ஒரு டைம் அப்போ கொடுத்து நம்ம படிக்கிறோம்னா எஸ் தென் யூ ஆர் கமிட்டட், அது நடக்கும். தூய பக்தர்களுடனான தொடர்பின் முதல் நிலை இதுவே ஆகும். இரண்டாவது நிலையில் ஒருவன் சிறிதளவு முதிர்ச்சி வளர்ச்சியும் பெற்ற பிறகு அவன் ஒரு தூய பக்தனின் வழிகாட்டுதலின் கீழ் தானாகவே பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை பற்றுமாறு அருளப்பட்டு அப்பக்தரையே தனது ஆன்மீக குருவாகவும் ஏற்றுக்கொள்கிறார். முதல்ல அவர் சொல்றபடி கேட்கிறார், அப்புறம் தானாகவே அதுல என்ன முதிர்ச்சி பெற்று பண்ணி நான் வந்து உங்களுடைய சீடன் அப்படின்னு என்னை ஏத்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த குரு யார் நமக்கு வழிகாட்டினவங்களோ அவங்களே குருவா நினைத்து அவன் வந்து சரண்டர் சொல்லி அவர் சொல்றபடியே நான் எல்லாம் பண்றேன் அப்படின்னு ஏற்றுக்கொள்கிறார். ஆன்மீக குருவா ஏற்றுக்கொள்கிறார். அடுத்த நிலையில் ஆன்மீக குருவின் வழிகாட்டுதலின் கீழ் அப்பக்தன் பக்தி தொண்டின் ஒழுங்குமுறை விதிகளை நிறைவேற்றுகிறான். அதெல்லாம் அவன் பண்றான். அச்செயலின் பயனாக அவன் தேவையில்லா தொழில்களில் இருந்து விடுதலை பெறுகிறான். சோ எந்த நேரமும் இப்ப நம்ம இங்கே டெம்பிள்லயே பார்க்கலாம். நீங்க இந்த துளசி ஆர்த்தி பண்றாங்க இல்லையா, அவங்க ஆக்சுவலி ஸ்டூடெண்ட் ஆகும். இப்பெல்லாம் அந்த நல்ல நீங்க பாக்குறீங்களே இந்த இது கொடுமையெல்லாம் வச்சு பண்றாரே, நல்ல நெட்டையே ஒரு ஆள், ஃபேரா இருப்பாரு. அவர் வந்து எங்க பக்தி வைபவ் எங்க கூட பண்றாள் அங்கித் பிரபுஜி. இப்பெல்லாம் அங்கேயே இருக்கார் அவர். இஸ் கான் இன் டு டெம்பிள்லயே இருக்காரு. இன்னும் நல்ல ஆன்மீகத்துல முன்னேறிட்டார். சோ அவ என்ன இருந்தது, அப்ப தேவையில்லாத இதெல்லாம் வந்து விட்டு போயிடுறது. ஹோல் டே யூஆர் இன் டெம்பிள்னா என்னது, வேற விஷயங்கள் எல்லாம் நமக்கு நாட்டமே போகாது, டோட்டலி என்க்ராஸ்ட். அப்போ அதுல இருந்து விடுதலை பெறுகிறான். பின்னர் அவனது நம்பிக்கை உறுதியுடன் நிலை பெறுகிறது. அப்புறம் பின்னர் அவன் பக்தி தொண்டின் மீதான உன்னத சுவையில் வளர்ச்சி பெறுகிறான். பின்னர் பற்றின் மீது மெய்மறத்தலிலும் வளர்ச்சி ஒரு அப்படி அவன் வந்து வளர்ச்சி தான். இஸ் நாட் ஃபாலிங் டவுன் அட் ஆல். அவன் அப்படி மேல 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 போறான். இறுதி நிலை என்னன்னாக்கா முழுமுதற் கடவுள் மீதான தூய காதலாகும். பகவானுக்கு தொண்டு புரியாம என்னால இருக்கவே முடியாது. காலையில இருந்து பகவானுக்கு தொண்டு புரியணும். ஐ எம் பிரீத்திங், எஸ் ஐ எம் அவேக். இன்னும் உயிரோட இருக்கேனா, சலோ பகவானுக்கு இன்னைக்கு என்ன பண்ணலாம், இன்னைக்கு என்ன பண்ணலாம் பகவானுக்கு நைவேத்தியத்துக்கு, இன்னைக்கு எவ்வளவு பண்ணலாம், எப்பவுமே நான் 20 பண்றேன் 22 பண்றேன், இன்னைக்கு வேணா கொஞ்சம் ஜாஸ்தி பண்ணலாமா, இன்னைக்கு சண்டே இருக்கு, ஏதோ சம்திங் அந்த தாட் ஷுட் கம் இன் அவர் பிரெயின். நமக்கு அது தாட் வந்ததுன்னா இன்னும் நிறைய பகவானுக்கு பண்ணலாம், இன்னும் இன்னைக்கு இந்த ட்ரெஸ் போடலாமா, அந்த மாதிரி நமக்கு ஏதோ தோணும். பின்னர் பற்றின் மீதும் மெய்மறத்தலிலும் வளர்ச்சி பெறுகிறான். இந்நிலை முழுமுதற் கடவுள் மீதான இதுதான் இறுதி நிலை முழுமுதற் கடவுள் மீதான தூய காதலாக. இது எல்லாம் தூய காதலின் பல்வேறு வளர்ச்சி நிலைகள் ஆகும். அப்படியே வளர்ச்சி பெற்றே போறோம். மிக மிக பாக்கியம் செய்தவர்களே வாழ்வில் இது போன்ற வெற்றியினை எய்துவர். சோ நம்ம எல்லாருமே பாக்கியம் செய்துவாதான். இவங்க சொன்னா போல நம்ம பண்ணலைனாலும் ஏதோ 18 days கோர்ஸ்ல எப்படி இருக்கோமோ அதை விட முன்னுக்கு வந்துட்டே இருக்கும். என்ன இப்ப டீ காஃபி தான் விடல, வெங்காயம் விட முடியல, அப்படி இருக்கிறவங்க கூட மெதுவா அதை விட்டு. இப்ப நான் பாமினி மாதாஜியோட நான் எப்பவுமே நினைச்சு பார்ப்பேன், என்னால எல்லாம் ஆஃபர் பண்ண முடியாது மாதாஜி, சமயக்காரம்மா இருக்காங்க அப்படின்னு. அவங்களே ஆஃபர் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க.
அது ஒரு பெரிய எனக்கு அது இட் வாஸ் ரியலி ஒரு இது எப்படி பண்றாங்க அப்படி? அப்போ அவங்களும் தனியே சமைக்கிறாங்களா? கொஞ்சமா பகவானுக்கு வேண்டி பண்றாங்க? எப்படி அந்த ஒரு முயற்சி பண்ணி பண்றாங்க? அப்படி நீங்க எல்லாருமே இல்லையா நல்ல ஒரு முதிர்ச்சி, ஏதோ நமக்கு முடிஞ்சா போல நம்ம வந்து ஒரு வெற்றி பெற்று அப்படி முன்னாடி போயிட்டே இருக்கும். சோ மிக மிக பாக்கியம் செய்தவர்களை நம்ம எல்லாருமே பாக்கியம் செய்தவர்கள் தான் இந்த மாதிரி வாழ்வில் இது போன்ற வெற்றியினை எய்துவர். வேத இலக்கியங்களை ஏட்டுக்கல்வியாக படிக்கும் மாணவர்களால் இது போன்ற வளர்ச்சி எவ்வாறு இடம்பெறுகிறது என்பதை போற்றி பாராட்ட முடியாது. வெறும் ஏட்டுக்கல்வி நான் இதை படிச்சேன், ஐ நோ நெக்ட் ஆஃப் டிவோஷன், இது கொடுத்துருக்கு, கொஸ்டின் கேளுங்க, ஐ கேன் ரைட் ஆன்சர், ஐ வில் கெட் ஃபுல் மார்க்ஸ், அதெல்லாம் பக்தி இல்லாம பண்ணா அது வந்து பிரயோஜனப்படாது. அந்த மாதிரி ஏட்டுக்கல்வியாக படிக்கும் மாணவர்களால், அந்த மாணவர்கள் நம்ம தான் மாணவர்கள் நல்லா இதை படிக்கிறோமே, ஒன்லி இது படிச்சு பை ஹார்ட் பண்ணி ஹேவ் டு ரிப்ரொடியூஸ் இந்த எக்ஸாம், தென் இட் இஸ் நாட், அந்த மாதிரி ஒருவள் வந்து பக்தி எல்லாம் வராது. அதனால் தான் நாரத பஞ்சராத்திரத்தில் சிவபெருமான் பார்வதியிடம் என்ன சொல்றார்? அன்பிற்குரிய பரதேவதையே, முழுமுதற் கடவுள் மீதான மெய்மறந்த காதலில் வளர்ச்சி பெற்ற காதலின் காரணமாக உன்னத ஆனந்தத்தில் எப்பொழுதும் மூழ்கி இருக்கும் ஒருவன் தனது உடல் அல்லது மனதிலிருந்து உண்டாகும் பௌதிக இன்பத் துன்பங்களை உணர மாட்டான். நிலநடுக்கம், அதுதான் எக்ஸாம்பிள் வரணும். நிலநடுக்கம் வந்தா, இல்ல வெள்ளம் வந்தா, டிராட்டோ பிளட்டோ எது வந்தாலும் எல்லாரையும் பாதிக்கும். பக்தரா இருக்கிறவனையும் பாதிக்கும் பக்தன் இல்லாதவனே. ஆனா பக்தனுடைய மனநிலை எப்படி இருக்கும் அதுதான் மெயின். மோதி எல்லாத்தையும் வந்து திஸ் இஸ் காட்ஸ் விஷ், சோ வாட் அப்படின்னு தான் நினைப்போம். பாக்கி பக்தன் அல்லாதவன் அழுதுன்னு இருப்போம். சோ நான் வந்து என்ன, அவன் தனது உடல் அல்லது மனதிலிருந்து உண்டாகும் பௌதிக இன்ப துன்பங்களை உணர மாட்டான். அவனுக்கு அது he is out of that body conscious என்பதை நீ என்னிடமிருந்து அறிந்து கொள்வாயவன் சிவபெருமான் பார்வதியிடம் பாஞ்சராத்திரத்திற்கு இந்த மாதிரி சொல்ற. உண்மையான காதல் விருட்சத்தின் வெவ்வேறு கிளைகளான பாசமும் காதல் செயல்களும் நேசத்திற்குரிய பல்வேறு வெளிப்பாடுகளாகும். எல்லாமே பகவானிடத்தில் ஆசை பாசம்லாம் வச்சிருந்தோம்னா இது எல்லாமே என்னது, நம்ம என்னெல்லாம் பகவானுக்கு செய்யறோம் இதெல்லாம் பிரான்சஸ் ஆஃப் அவர் லவ். நம்ம பகவானுக்கு தொண்டு புரியறது. நேசத்திற்கும் பல்வேறு வெளிப்பாடுகளுக்கு முக்தி முந்தியவையாக. ஓகே, அவ்வெளிப்பாடுகள் பற்றி இங்கே எதுவும் விவாதிக்கப்பட போவதில்லை. பல்வேறு வெளிப்பாடுகளும் சனாதன கோஸ்வாமியால் அவரது பாகவதாமிருதத்துல சனாதன யாரு சனாதன கோஸ்வாமி இவரோட அண்ணாதான். யாரு? ரூப கோஸ்வாமியோட அண்ணாதான். அவர் வந்து பாகவதாமிருதத்துல எழுதியிருக்கார், என்னும் நூலில் விவரிக்கப்பட்டுள்ளது. இங்கே அதெல்லாம் விவரிக்கப்படவில்லை. அந்த சனாதன கோஸ்வாமியில் எழுதிய அந்த பாகவதாமிருதத்துல எழுதியிருக்கு. இது போன்ற பாசங்களும் காதல் லீலைகளும் மிகவும் ரகசியமானவையாக இருந்த போதிலும் சனாதன கோஸ்வாமி அவற்றை மிகவும் தெளிவாக விளக்கியுள்ளார். ஏன்னா இது ஏன் ரகசியம்னா, இது பாமர மக்களுக்கெல்லாம் புரியாது. அதனாலதான் எப்பவுமே 10th கேண்டோக்கு போக கூடாது. இம்மிடியேட்டா முள்ளா படிப்படியா போனாதான் அப்பதான் 10th கேண்டோல என்ன இருக்குன்னு புரிய வரும். சும்மா ஸ்டோரி மாதிரி படிக்கணும்னு படிக்கலாம், அதுல இந்த ரசம் வராது. யூ ஹேவ் டு அண்டர்ஸ்டாண்ட். அப்ப அதுக்கு என்ன படிப்படியா இருந்தாதான் முடியும். சோ அது வந்து அதனாலதான் அது வந்து ரகசியம் மணிமைனா ஓப்பனா சொன்னா புரியாது. சோ அது ரகசியம், நீங்க அது படிப்படியா வந்தாதான் அது புரியும் அப்படின்னு. இவ்வாறு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிருத சிந்துவின் முதல் பகுதி, இதுதான் வந்து ஈஸ்டர்ன் பார்ட் அப்படிம்பாங்க. இது வந்து 4 பிரிவுகளா பிரித்திருக்கா. அதுக்கு பேர் வச்சிருக்கா ஈஸ்ட், வெஸ்ட், நார்த், சவுத் அந்த மாதிரி. இது வந்து ஈஸ்டர்ன் பார்ட். அப்படின்னா என்னது? சூரியன் அது எங்க உதிக்கிறது? சூரியன் கிழக்கு. கிழக்கு. இது வந்து கிழக்கு பகுதி வச்சுக்கலாம். கிழக்கு, மேற்கு, தெற்கு, வடக்கு அந்த மாதிரி. இந்த கிழக்கு பகுதி இப்படியாக நிறைவு பெறுகிறது. அதனால இப்ப இது பக்தி ரசாமிருத சிந்து முடிந்து விட்டதா? இல்லை, நம்ம 1/4 தான் படிச்சு முடிச்சிருக்கோம். இன்னும் இருக்கு. இது அடுத்த அந்த 4 பார்ட்ஸ்க்கு அந்த மாதிரி பேர் வச்சிருக்காங்க, ஈஸ்ட், வெஸ்ட், நார்த், சவுத்ல. நம்ம இப்ப ஈஸ்ட் தான் படிச்சு முடிச்சிருக்கோம். இவ்வாறு ஸ்ரீல ரூப கோஸ்வாமி பக்தி ரசாமிருத சிந்துவின் முதல் பகுதியை உன்னத எழிலை நிலை நிறுத்திய சனாதன கோஸ்வாமியின் உன்னத இன்பத்திற்கும் ஸ்ரீ ரகுநாத பட்ட கோஸ்வாமி, இவாள் யாரு? அந்த ஷட் கோஸ்வாமிகள், அவளோட பேர்லாம் தான் கொடுத்துருக்கு. அதுல அவங்களோட கசினே இருக்கு, இது நெவ்யூனா யாரு? அவங்க அண்ணா பிள்ளையே இருக்கும், அவனும் இருக்கு. இவ எல்லாரும் அந்த மாதிரி 6 பேர் இருக்காங்க. சோ எழிலை நிலை நிறுத்திய சனாதன கோஸ்வாமியின் உன்னத இன்பத்திற்கும் வேற யாரெல்லாம் இருக்காங்க? ரகுநாத பட்ட கோஸ்வாமிக்கும் ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமிக்கும் தமது ஆய்வினை சமர்ப்பிப்பதன் மூலம், ஏன்னா அவங்களும் எக்ஸால்டட் டிவோட்டி. அப்ப ஏன் ஜீவா கோஸ்வாமியோட பேரே வரலையே, ஏன்னா அவரும் இதில் கூட்டத்துல இருக்காரே அப்படின்னு பார்த்தா அதுக்கு கொடுத்திருக்காங்க. ஸ்ரீ ரகுநாத தாச கோஸ்வாமிக்கு தமது ஆய்வினை சமர்ப்பிப்பதன் மூலம் நிறைவு செய்கிறார். இதுல இருந்து பக்தி ரசாமிருத சிந்து எழுதப்பட்ட போது மகான் யாரு? ஸ்ரீல ஜீவ கோஸ்வாமி அவர்களால் அவ்வளவு பிரபலமாகவில்லை என்று தெரிகிறது. ஏன்? அது சின்ன பிள்ளை, வந்து அண்ணா பிள்ளை தான். அது அண்ணா பிள்ளை வந்து இன்னும் இஸ் ஜஸ்ட் லேர்னிங், ஒரு ஸ்டூடெண்ட்.
அதனாலதான் அவர் இன்னும் அவரோட பேர் வந்து அவ்வளவு வந்து என்னது அவருக்கு ஆய்வு பெற்ற உங்களுக்கு அது சமர்ப்பணம் அந்த மாதிரி எல்லாம் கொடுக்கல. ஏன்னா ஜஸ்ட் அ பாய். அவர் வந்து இன்னும் படிச்சுதான் இருக்காரு, ஆன்மீகத்துக்கு முன்னேறிட்டு இருக்காரு. அவருடைய பேரு வரவில்லை அப்படின்னு. இவ்வாறு பக்தி ரசாமிர்த சிந்துவின் முழுமுதற் கடவுள் மீதான மெய் மறந்த காதல் விளக்கங்கள் வரையுள்ள முதற் பகுதிக்கு பக்தி வேதாந்தம் யாரு நம்ம ஸ்ரீல பிரபுபாதர் வந்து சுருக்க உரை இத்துடன் நிறைவு பெற. அப்போ அவர் சுருக்கமா இதெல்லாம் நமக்கு எழுதி நமக்கு வந்து ஈஸ்டர்ன் பாட்டு வந்து நம்ம ஃபுல்லா படிச்ச நிறைவு வருது. ஹரே கிருஷ்ணா. இப்படியாக நம்ம வந்து லெவல் 3யோடு என்னோடையும் முடித்து விட்டோம். நம்ம வந்து இது முடிச்சு விட்டு நீங்களா ஃப்ரீயா இருந்தோம்னாக்கா தென் வீல் அது என்னது வேண்டாம், இன்னைக்கு லேட்டும் ஆயிடுது இல்லையா, என்னது பிரம்ம சமிதா பாடலாம்னு நினைச்சேன். பட் ஐ தாட் 8:30க்கு முடியும்னு. ஆல்ரெடி ஸ்டார்டட் ஒன்லி லேட் இல்லையா.